I'm on live. Hi. How about you? Yes, I'm on live. Yes. Hi everybody, Chennai with MCs Thamizharasan and Nandhini. Yes, we are happy to join on live once again. This is the second live we are doing it together. Yes. And thank you everyone who are going to join the live and who have already joined. Okay, as usual, a small intro. Whenever we start live, we give the intro. We are Chennai Event MCs. We are the brand Chennai Event MCs and Event Management Company, where we train event MCs. We are anchors by ourselves, and we also train other MCs. When there is a different requirement from the client, we send the MCs accordingly. Okay, is it reconnecting? Okay. We take care of a lot of events, starting from events as small as a birthday party to as big as a corporate event. Why we are doing this live? It's a 21-day FB live challenge where we started on July 24th. Today is the 16th day, right? It's 16th day, successful day. Every day we have been doing live. Today, every week back, myself and Nandhini, we both did a live together on certain topics where how we can collaborate with Chennai Event MCs. Today is again one of the odd topics. What are the common complaints a client or an event manager gives on a promoter or event MCs? Before I go deep into the topic, I would like to give it never against any event manager, I'm never against any client. Always I speak the truth. I all event managers from clients from theriyum unma edho adu vandu dhairyama solla kudiyal, because we always work for the quality. Or quality irukono appadina adukku vandu naanga thappu pannanum appadina thappu pannadhu thappu, because lot of my videos also I've shared about what are the mistakes MCs do. Na MC nu solumbodhu naanga rendu perum adula irukku. Adhe maari when I say event manager, again naanga rendu perum irukku. Though I say that Chennai Event MCs is an MC management company, we are also budding event manager. So na budding event manager, we also come under event manager category. So எப்போ நாங்க ஈவென்ட் மேனேஜர் சொல்றோமோ அகைன் எங்களை நாங்களே சுட்டி காமிச்சுக்கிறோம். So whatever we say, it's not blame to blame a particular industry, rather to make people correct their mistakes so that entire industry grow as a whole. அதுதான் எங்களோட அல்டிமேட் பர்பஸ். அதுக்காக இந்த மாதிரி நம்ம வீடியோ ஷேர் பண்றோம். நிறைய பேர் பாக்குறாங்க நினைக்கலாம், இவங்க யார் இன்னைக்கு வந்த பசங்க, இவங்க எப்படி மத்தவங்க பத்தி பேசணும்னு சொல்லிட்டு. எங்களோட இன்டென்ஷன் யாரையும் ஹர்ட் பண்றதோ யாரையும் சுத்தி காமிக்கிறதோ கிடையாது. கரெக்டா ஆஸ் எ ஹோல் எல்லாருமே நம்ம வளரணும், அதுதான். அதனால தான் பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன், சொல்ற விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லும் போது வி கிவ் த கிரெடிட் டு தி பீப்புள், பட் நெகட்டிவ் விஷயங்கள் சொல்லும் போது வி டோன்ட் மென்ஷன் எனி ஒன்ஸ் நேம். ஆல் வி வாண்ட் இஸ் அ மிஸ்டேக் டு பி கரெக்டட், வி டோன்ட் வாண்ட் டு ப்ளேம் த பர்சன். அந்த ஒரு வகையில் தான் வி ஹவ் பீன் ஷேரிங் திஸ் வீடியோஸ். அந்த வகையில் ரீசன்ட் டைம்ஸ் எங்களுக்கு வந்துட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கிளைண்ட் கிட்ட இருந்து, ஈவென்ட் மேனேஜர்ஸ் இருந்து வர கம்ப்ளைண்ட், அதை பத்தி பேசணும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கும்னா 50-50 இருக்கும். 50% எம்சிஸோ ப்ரொமோட்டர்ஸோ ஈவெண்ட்ல என்ன தப்பு பண்றாங்கன்றதை பத்தி இருக்கும். 50% கிளைண்ட்ஸ் அண்ட் ஈவென்ட் மேனேஜர்ஸ் அவங்க என்ன ஒரு நல்ல ஒரு டிப்ளமேட்டிக்கா, என்ன ஒரு இன்டெலிஜென்டா சில விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றது, இது ரெண்டு பத்தி தான் பேச போறோம். சோ திஸ் இஸ் மை இன்ட்ரோ. நவ ஓவர் டு நந்தினி. நந்தினி என்ன இன்ட்ரோ கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆமா, சோ தமிழே வந்து மோஸ்ட் எல்லாமே சொல்லிட்டாரு, பட் ஸ்டில் ஜஸ்ட் டு யூ நோ சம் அப் மேபி சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூசுவலா என்ன நடக்குதோ அதுதான் நம்ம பேச போறோம். We are not going to talk something that is going to be exaggerated. என்ன ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில நடக்குதோ அதை தான் நாங்க பேச போறோம், அதான் நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்ஃபேக்ட் நாங்க வந்து பேச போறோங்கிறத விட நான் என்ன சொல்றேன், டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படிங்கறத நான் சொல்ல விரும்புறேன். உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் பதிவு செய்யணும், இல்ல இத பத்தி பேசணும், இல்ல இதுல வந்து எனக்கு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூ கேன் டெஃபினெட்லி லெட் அஸ் நோ. சோ அதையும் நம்ம பத்தி டிஸ்கஸ் பண்ண, பிகாஸ் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த இண்டஸ்ட்ரியில நாங்க நிறைய விஷயங்கள் நாங்களும் பாத்துருக்கோம், அண்ட் நிறைய கிளைண்ட்ஸ் நாங்க டைரக்டா ஹேண்டில் பண்ணிருப்போம். இல்ல எங்களுடைய பர்சன் யாருன்னா நம்மளுடைய எம்சிஸா இருக்கலாம், இல்ல மேன் பவர் யாரா வேணா இருக்கலாம், ப்ரொமோட்டர்ஸ் யாராவது வந்து போய் சந்திச்ச ஒரு விஷயமா கூட இருக்கலாம், இல்ல எங்களோட கொலாபரேட்டர் எம்சிஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சந்திச்சிருக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நாங்க சம்மப் பண்ணி தான் இன்னைக்கு பேச போறோம். பட் இதையும் தவிர்த்து நீங்க நிறைய விஷயங்கள் பாத்துருக்கலாம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல. சோ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க மதிக்கணும். சோ அதனாலதான் இங்க வந்து டிஸ்கஷனா போக போறோம் அப்படிங்கறத நான் சொல்லிக்க விரும்புறேன். நீங்க உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பதிவு செய்யலாம். ஓகே, அவங்களுடைய மிஸ்டேக், நீங்க உங்களுடைய ஈவெண்ட்ஸ் சந்திச்ச ஒரு விஷயம், இல்ல நீங்க உங்க சைட்ல இருந்து பண்ண தவறுகள் எதுவா இருந்தாலும் நீங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா நம்மளால வந்து சேர்ந்து we can collaborate and we can grow together. அதுதான் நான் சொல்றேன். சோ இன்னைக்கு அந்த டிஸ்கஷன்ல வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்மளால வந்து at the end of this video ஒரு விஷயம் நல்ல விஷயம் கிடைச்சிச்சுன்னா that is going to be useful for everyone. சோ அதுதான் நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். அதுக்கு முன்ன ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் கொடுக்கணும். நம்ம மாத்தி மாத்தி பேசுறோம் அப்படினா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகலாம். As usual, this live is going on in at least 4 different pages, more than 4 pages on tripod. But at least 4 different pages, one is from my profile, MC Thamizharasan's profile, another one from MC Nandhini's profile, and one from our company page, Chennai Event MCs.
and one from very important page, I would say that's a group, Chennai MCs group, or more than 3,000 event professionals are group. Again, I'd like to thank MC Ravi Kishore, who started this group. Always, as I said, we'd like to give credit. Ravi or office maradhu, and the office naam use panik in the live face of the camera. Lot of event professionals are there. So I would like to give the credit to Ravi for giving us an opportunity where we are making use of the platform. And lot of people that reach out, that's the ultimate purpose. And I don't mind sharing my video on Ravi's group and giving credit to him. You know, our purpose, ultimate purpose, matamuk is reach out. And as Nandhini said, we want it to be more interactive, like one way, okay, you may face them correct up in the market. What are the things you can share? Ungloda opinion, the topic in the outdoor event, or not only outdoor event, any event, but especially outdoor event, like a veil adikkudi event, open space event. எனி இவெண்ட்ஸ்ல வந்து ஒரு இவெண்ட் மேனேஜரோ கிளைண்ட்டோ வந்து என்ன விதமான கம்ப்ளைண்ட்லாம் இவெண்ட் ப்ரொஃபஷனல்ஸ் மேலே பண்ணுறாங்க, அதில் என்னென்னா ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் உண்மை கிடையாது, சும்மானா வந்து ஒரு பேமெண்ட் டிலே பண்ணுறதுக்கோ பேமெண்ட்டை குறைக்கிறதுக்கோ பண்ணுறாங்க. இது அதே மாதிரி என்னென்னா உண்மையான தப்பு எம்சிஸோ ப்ரொமோட்டர்ஸோ அது மாதிரி இவெண்ட்ஸில் பண்ணுறாங்க. இதுதான் இன்னைக்கான டாபிக். இதை பற்றி நாங்கள் சில பாயிண்ட்ஸ் வச்சுருக்கோம். மேபி யூ கேன் ஆல்சோ ஷேர் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில். உங்கள் இதில் இஃப் யூஆர் அன் இவெண்ட் மேனேஜர், இஃப் ரியலி ஹேவ் சம் ஜென்யூன் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ். இன்ஃபேக்ட் நாங்களா கூட இருக்கோம், நாங்க நிறைய யூஸ் பண்ணிருக்கோம். மேபி எங்க மேல இருந்தா கூட நீங்க சொல்லலாம், டெஃபினெட்லி வி ஆர் ஆல்வேஸ் ரெடி டு கரெக்ட் மிஸ்டேக்ஸ். அது மென்ஷன் பண்ணலாம், மேபி எங்க நேம் மென்ஷன் பண்ணலாம், எப்படி ஒருத்தர் அப்படி வந்து நீங்க சொல்லலாம் சொல்ல நேம் மென்ஷன் பண்ணாலும் பண்ணலாம். வி அக்செப்ட் இட், தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது டெஃபினெட்லி லைக் டு கரெக்ட் இட். அதே மாதிரி வேற எம்சிஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ப்ளீஸ் மற்ற எம்சிஸ் பண்ணிருக்காங்கன்னா நாங்க போற வீடியோல நேம் மென்ஷன் பண்ணாதீங்க. ஆஸ் ஐ செட், வி டோன்ட் வாண்ட் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணும்போது பீப்பிள் நேம் வேண்டாம். நல்ல விஷயங்கள் தயவு செய்து நேம் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திங், யுவர் ஒப்பீனியன் யூ கேன் ஷேர் இட், என்னென்ன ஃபீட்பேக் கொடுத்து பண்ணலாம். அதே மாதிரி எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கும்போது நீங்களும் ஷேர் பண்ணலாம். அண்ணா நான் இது மாதிரி பண்ணுறேன், ஆனால் வந்து கிளைண்ட் இப்படிலாம் வந்து பொய்யான கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கள் பேமெண்ட்டை கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு. ஏன்னா பிசி எவ்ரிடே ஏதாவது குரூப் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துருக்கு, நாட் ஒன்லி குரூப், நாங்கள் ரீசெண்டாக நிறைய பாதிக்கப்படுறோம். லைக் அதுதான் நான் இங்கே மெயினாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஒப்பீனியன்ஸ் இருக்குனால நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. தட்ஸ் ரீசன் இஸ் கோயிங் டு பி வெரி இன்ட்ராக்டிவ். மேபி அனதர் 2-3 மினிட்ஸ் வில் கிவ் டைம். அதுக்குள்ள நீங்கள் யார் ஷேர் பண்ணுறீங்களோ பண்ணலாம். வி ஆர் ஆல்சோ லுக்கிங் அட் தி கமெண்ட்ஸ் அண்ட் தி டாக். அதுக்காக மற்றவங்க பார்க்க கூடாதான் கிடையாது, மற்றவங்களும் பார்க்கலாம். ஏன்னா அது மேபி அக்ராஸ் மற்ற இண்டஸ்ட்ரியில இருக்கலாம். ஸோ டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு கிளைண்ட்டோ ஒரு இவெண்ட் மேனேஜரோ என்ன விதமான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இவெண்ட் ப்ரொஃபஷன் மேலே வச்சிருக்காங்க, அதே மாதிரி என்ன விதமான தப்புலாம் பண்ணுறாங்க. சேம் வே எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் என்ன விதமான தப்புலாம் கிளைண்ட் கிட்ட இவெண்ட் மேனேஜர்கிட்ட கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் வித்வுட் ஃபர்தர் டிலே நான் டாபிக் உள்ள போயிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் திங், என்னெல்லாம் நடக்குது அப்படின்னா, ஒரு கிளைண்ட் யூஸ்வலாக எனக்கு ரீசன்ட் டைம்ஸ் என்ன ரீசனாக நான் 3-4 இவெண்ட் நடந்திருக்க பெரிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, பேமெண்ட் வரும். லைக் வி ஆர் இன்டர்மீடியட் பர்சன், வி ஆர் தி மேன் பவர் பார்ட்னர், ஆர் வி ஆர் தி எம்சி மேனேஜர்ஸ். ஒரு கிளைண்ட் பெங்களூர்லேருந்து இவெண்ட் மேனேஜர் இருப்பாங்க, கிளைண்ட் வந்து சம் கார் கம்பெனி, நாங்கள் வந்து எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் சப்ளை பண்ணுவோம். எப்படி பேமெண்ட் இருக்கும் அப்படின்னா, இவெண்ட்லாம் முடிச்சு ஒரு 1-2 weeks கழிச்சு தான் பேமெண்ட் வரும். அதுக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணணும், வி வில் பி பேயிங் தி மேன் பவர்ஸ், அந்த எம்சிக்கும் ப்ரொமோட்டருக்கும் பண்ணிடுவோம். பட் எங்களுக்கு அந்த பேமெண்ட் வந்து சேரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் ஷார்ட் பே வரும், ஒரு 2,000-3,000 கம்மியாக இருக்கும். இதை நாங்கள் 2-3 தடவை கேட்டதுக்கப்புறமா, இவெண்ட் மேனேஜர்ஸ் கேட்டதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ரிப்ளை வரும், இல்லை கிளைண்ட் வாஸ் நாட் ஹாப்பி வித் த ப்ரொமோட்டர், கிளைண்ட் வாஸ் நாட் ஹாப்பி வித் எம்சின்னு வாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், அப்போ ஏதாவது ரீசன் சொல்லுவாங்க, இல்லை ப்ரொமோட்டர் வந்து ஃபோனில் பேசிட்டே இருந்தாங்க, ப்ரொமோட்டர் அவங்க இடத்துல ரொம்ப நேரமாக இல்லை, ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க, இதை மாதிரி எனக்கு கம்ப்ளைண்ட் சொல்லும். எஸ் சம்டைம்ஸ் இஸ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆர் வேலிட். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துக்கேன், எஸ் ஆஸ் ஐ செட், ஐ எம் நாட் ஆல்வேஸ் அகேன்ஸ்ட் இவெண்ட் மேனேஜர், எம்சிஸ் ப்ரொமோட்டர் பண்ணுற தப்பும் தெரியும், அதையும் நான் சுட்டி காமிக்கிறேன். அந்த வகையில் எல்லாருமே பிளேம் பண்ணுறா, இதை பண்ணக்கூடிய ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க இண்டஸ்ட்ரியில், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சில பேர் ஃபோன் பேசுறவங்க இருக்கிறாங்க, சில பேர் உட்காந்து டைம் ஓட்டுறவங்க இருக்காங்க. பட் அகெயின், என்ன ரீசன்காக இருக்காங்க, அதோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸ் ஒரு கிளைண்ட் வைக்கிறாங்கன்னா என்னைக்கு வைக்கணும்னா, அந்த இவெண்ட் நடக்கும்போது வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த இவெண்ட் இடத்துல வந்து ரெண்டு ப்ரொமோட்டர்ஸ் சிரிச்சு பேசிருக்காங்க இடத்துல இல்லைன்னா, கிளைண்ட் இமீடியட்டாக இவெண்ட் மேனேஜர் எஸ்கலேட் பண்ணால், பீங் அ மேன் பவர் பார்ட்னர், எங்களுக்கு இவெண்ட் மேனேஜர் எஸ்கலேட் பண்ணால் உடனே நாங்கள் அந்த வந்து அட்ரஸ் பண்ண போகிறோம். ஏன்னா மேன் பவர் பார்ட்னர் போது, வி ஆர் நாட் கோயிங் டு பி இன் த ஸ்பாட், வி ஆர் நாட் நீடட் டு பி தர், எங்களோட ஒர்க் ஒரு குவாலிட்டி மேன் பவர் கொடுத்துட்டு இவெண்ட் மேனேஜர் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். அங்கே என்ன இஷ்யூ நடந்தாலும் தே கேன் அப்ரோச் அஸ், உடனே நாங்கள் பை கால் வில் பி ஹேண்ட்லிங் இட்.
பிகாஸ் நாங்கள் மேன் பவர் அனுப்பும்போது அங்கே ஒரு லீடர் அசைன் பண்ணியிருப்போம், அங்கே ஒரு ஹெட், அவங்க தான் எங்களுக்கு கண்டினியூஸாக டச் தந்துட்டே இருப்பாங்க, எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்பிட்டே இருப்பாங்க, என்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ வி ஆர் ஆல்வேஸ் இன் டச் வித் தெம். அட் தி சேம் டைம் அவங்க அது மாதிரி ஃபோன் ஹேண்டில் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இஃப் தேர் இஸ் ஒன் பர்சன் ஹூ இஸ் ரெகுலர்லி ஹேண்டிலிங் த ஃபோன், விச் மீன்ஸ் தே ஆர் இன் கனெக்ஷன் வித் அஸ். பட் ஸ்டில் எந்த இஷ்யூ வந்தாலும் சரி, கிளைண்ட் இருந்தாலும் சரி, இவென்ட் மேனேஜர் இருந்தாலும் சரி, அங்கே நடக்கும்போது மேன் பவர் பார்ட்னருக்கு அப்டேட் பண்ணுறாங்கன்னா வி கேன் சால்வ் இட் தென் தேர். பட் ஒரு இவெண்ட் முடிஞ்சு ஒரு ஒரு மாதம் கழிச்சு பேமெண்ட்டும் ஷார்ட் பே பண்ணிட்டு அப்போ கேட்கும்போது இல்லை அந்த ப்ராப்ளம் சொன்னாங்க, டெஃபினெட்லி ஐ கேனாட் அக்செப்ட் தட் ரீசன். இது மாதிரி ரீசெண்டாகவே எங்கள் இவெண்ட்ல நடந்தது. ஐ ஸ்ட்ரெயிட் அவே டு தி இவெண்ட் மேனேஜர்ஸ் தி ஒன் திங், தே ஆர் கிளைண்ட் செட் தட் தேர் இஸ் அ ப்ராப்ளம். அப்போ வந்து கிளைண்ட் எனக்கு வந்து என்ன பொறுத்தவரை கிளைண்ட் முக்கியம் கிடையாது, என்ன பொறுத்தவரை இவெண்ட் மேனேஜர் இஸ் மை கிளைண்ட், ஐ எம் ட்ரஸ்டிங் யூ அண்ட் செட்டிங் மை பாய்ஸ். அப்போ யூ ஹேவ் டு கிவ் த ஃபீட்பேக் ஹவ் மை பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஒர்க் அப்படின்னு கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் த டைம் என்ன நடக்குதுன்னா அந்த இவெண்ட் மேனேஜர் ஸ்பாட்ல இருக்கிறதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் மை இவெண்ட் மேனேஜர் தேர் ஃப்ரம் அவுட் ஸ்டேஷன், தேர் ஆர் ஃபியூ இவெண்ட் மேனேஜர்ஸ் ஒர்க் ஃப்ரம் இன் சிட்டி. நிறைய நேரத்தில் என்ன பண்றாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எனக்கு இவ்வளோ ப்ரெஷர் அவ்வளோ ப்ரெஷர், இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களோட இன்கேபபிலிட்டி. நான் சாரி ஐ பி யூசிங் லிட்டில் பிட் ஆஃப் ஹார்ஷ் வேர்ட்ஸ், பட் பிகாஸ் ஆஸ் ஐ ஆல்வேஸ் சே வி ஆல்வேஸ் ஒர்க் ஃபார் தி குவாலிட்டி, வி லைக் டு ஒர்க் வித் தி குவாலிட்டி பீப்பிள். ஏன்னா இண்டஸ்ட்ரி வந்து அடுத்த லெவல் எடுத்து போன ட்ரை பண்ணுவோம். ஸோ ஒரு இவெண்ட் மேனேஜர் ஆகட்டும் இல்லை அங்கே ஒரு இவெண்ட் மேனேஜர் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களோட இன்கேபபிலிட்டி அவங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கு அப்படின்னும் போது இந்த ப்ரொமோட்டர் என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது அப்படின்னும் போது அந்த ப்ரொமோட்டர் அங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. பட் அந்த ப்ரொமோட்டர் என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்றது வந்து ஆக்சுவலி நந்தினி கொஞ்ச நேரத்தில் ஷேர் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்ல போறேன்னா அந்த இவெண்ட் மேனேஜர் அங்கே இல்லாததுனால அந்த ப்ரொமோட்டர் உண்மையாகவே தப்பு பண்ணாங்களா கரெக்ட் பண்ணாங்களான்றது ஒன்லி த கிளைண்ட் நோஸ். மோஸ்ட் ஆஃப் த டைம் கிளைண்ட் அந்த டைம்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க, அது உண்மையா பொய்யாங்கன்னு தெரியல, பேமெண்ட் அப்பதான் கிளைண்ட் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் த கிளைண்ட்ஸ் ஆர் கன்னிங், ஏதாவது ரீசன் சொல்லி பேமெண்ட் கட் பண்ணணும் அப்படின்றதாக வந்து பேமெண்ட் டைம்ல பண்றாங்க. இதை அன்னைக்கே சொல்லியிருந்தாங்கன்னா இப்படி அப்படின் அட்ரஸ். ஸோ என்னோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா இவெண்ட் மேனேஜர் நாங்கள் மேன் பவர் நாங்கள் சப்ளை பண்ணும்போது நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்து இஃப் யூ ஆர் ஹாப்பி வித் த ப்ரொமோட்டர் தென் யூஆர் லைபிள் டு பே தி பேமெண்ட் ஈவன் இஃப் த கிளைண்ட் கட்ஸ் த பே. கிளைண்ட் உங்க ஷார்ட் பே பண்ணாலும் இஃப் யூ ஆர் ஹாப்பி யூ ஹேவ் டு பே. அதுதான் எல்லா இவெண்ட் மேனேஜர் கேப்பா சார் கிளைண்ட் ஃபீட்பேக் விட்டுருங்க உங்களுடைய ஃபீட்பேக் என்ன, பிகாஸ் எவ்ரிடே வென் வி சென்ட் ப்ரொமோட்டர்ஸ் ஆர் தி எம்சி எண்ட் ஆஃப் தி லாஸ்ட் அவுட் இன் தி இவன் கோ எப்படி போச்சுங்கும்போது இவன் மேனேஜர் இட் வென்ட் குட் எல்லா டைம் அப்படி நாங்கள் கேட்குறோம். அப்போ இவன் மேனேஜர் அந்த ஸ்பாட்ல எல்லாம் சும்மான ஒரு ரஃப் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, பட் ஃபைனலாக பே கட் பண்ணும்போது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். அதனால என்ன சொல்றேன்னா இவன் மேனேஜர்ஸ் ப்ளீஸ் பி ஆன் த ஸ்பாட். நீங்கள் ஸ்பாட்ல இல்லை இஃப் ஆர் அனேபிள் டு சி வாட் த ப்ரொமோட்டர் டஸ் அப்படின்னா தென் யூ ஹேவ் டு டேக் தி சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ பே கட் வந்ததுன்னா நீங்கள் தான் அந்த பே கட்டை பேர் பண்ணிக்கணும் தவிர நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும்போது யூ ஹேவ் டு பே. ஃபார் எக்ஸாம்பிள் நான் எந்த ப்ரொமோட்டருமே இன்னைக்கு வரைக்கும் என்னோட பே வந்து கட் பண்ணது கிடையாது, அன்லஸ் அவங்க வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னால தவிர. அப்படியே எனக்கு நிறைய இவன் மேனேஜர் சொல்லியிருக்காங்க, பட் ஸ்டில் ஐ பே தெம், பட் ஐ வாண்ட் தெம் ஓகே நெக்ஸ்ட் இவெண்ட் வந்ததுன்னா ஐ வில் டெஃபினெட்லி ஹேவ் அ பே கட் சொல்லிடுவேன். ஆனால் இவன் மேனேஜர் என்ன சொல்லாமல் கட் பண்ணிட்டு நாங்கள் கேட்கும்போது தான் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. பட் ஃபார் ஆல் மை ட்ரெயினிஸ் ஆல் மை ப்ரொமோட்டர்ஸ் ஆர் எம்சிஸ் ஐ பே இட் இவெண்ட் முடிச்சோட நாங்கள் பே பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் தான் ஃபீட்பேக்கே வாங்குறோம். ஸோ மை ஹம்பிள் ரெக்வஸ்ட் த்ரூ திஸ் வீடியோ த்ரூ எனி இவன் மேனேஜர்ஸ் ஆர் கிளைண்ட் இஸ் எந்த ஒரு தப்பு நடந்ததுனாலும் ஸ்பாட்ல உடனே ஹைலைட் பண்ணி, பிகாஸ் எண்ட் ஆஃப் த டே வந்து எல்லா தப்பையும் நடக்க விட்டுட்டு நாலு நாள் கழிச்சு சொல்றேன் போது அந்த இவெண்ட்ல தப்பு நடந்துச்சுன்னா அது எல்லாருமே அது அசிங்கம் தான். அது வந்து நான் அனுப்பிச்சு எனக்கும் மேன் பவர் எனக்கும் அது அசிங் தான். இவெண்ட்ல வந்து ப்ரொமோட்டர் சொல்லப்படாங்க அது அந்த பிராண்டுக்கும் தப்பு தான். எந்த ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு பிராண்டு கெட்ட பேர் வரது வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. அப்போ இஃப் இட்ஸ் அ ஜென்யூன் கிளைண்ட் அங்கே ஒரு தப்பு நடக்குதுன்னா கிளைண்ட் டு டெஃபினெட்லி அட்ரஸ் இட் தென் அண்ட் தேர். யாராவது அதை பார்க்கணும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் ஒரு கார் கம்பெனி இருக்காங்க, ப்ரொமோட்டர்ஸ் பத்து பேர் சிரிச்சு பேசிட்டு கால் மேல கால் படுத்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அங்கே வர கெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிராண்டுக்கு வந்து கெட்ட பேர். அப்போ எந்த கிளைண்ட்டாவது உண்மையாகவே ஆனஸ்டாக இருக்க கிளைண்ட் அங்கே அது மாதிரி அந்த ப்ரொமோட்டர் இருக்க விடுவாங்களா? அப்போ அது மாதிரி இருக்கிறாங்கன்னா அந்த கிளைண்ட் உடனே என்ன பண்ணுவாங்க, ஐதர் தே வில் கோ அண்ட் சே டு தி ப்ரொமோட்டர் ஆர் டு தி இவெண்ட் மேனேஜர் ஆர் டு தி மேன் பவர். பட் இது எதுவுமே அங்கே சொல்லாமல் ஓகே உங்களை நான் பேமெண்ட்டில் பார்த்துக்கிறேன்றாங்க. பேமெண்ட் இஸ் செகண்டரி. அன்னைக்கு வந்து பிராண்டோட நேம் எவ்வளோ கேட்டு உங்கள் கெஸ்ட்டுக்கு எதிர்க்க. அப்போ கண்டிப்பாக ஆனஸ்டான கிளைண்ட்டாக தான் அன்றைக்கி அதை எஸ்டேட் பண்ணுவாங்க. சேம் கோஸ் பார்த்து இவெண்ட் மேனேஜர், இவெண்ட் மேனேஜர் உண்மையாக ஆனஸ்டான இவெண்ட் மேனேஜர் பிராண்ட் நேம் கிடக்கூடாது அப்படின்னா டெஃபினெட்டாக தென் இன் தர் தேவ் எஸ்டேட். இது ரெண்டுமே அவங்க அங்கே பண்ணல அப்படின்னா ஐ வுட் சே 100% இட் இஸ் பே கட் பண்ணுறீங்கன்னா இட் ஜஸ்ட் டு சேவ் ஃபியூ தௌசண்ட்ஸ் ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் ஆர் தௌசண்ட் சேவ் பண்ணுறது ஏதோ கொடுக்குற லேம் எக்ஸ்கியூசஸ் தான் நான் சொல்லுவேன். ஸோ திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஐ வாண்ட்டட் டு ஷேர். இது என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு கிளைண்ட்ஸ் ரெண்டு. ஸோ என்னெல்லாம் ப்ரொமோட்டர் சைடு எம்சி சைடு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாங்கிறது ஐ வில் ரிக்வஸ்ட் நந்தினி டு ஷேர். ஏன்னா நாங்கள் பண்ண இவன் வந்து லாட் ஆஃப் பீப்புள் தே ஹவ் ஷேர்ட் இட் வித் நந்தினி, எனக்கும் தெரியும். பட் இட் வில் பி கிரேட் நந்தி இஃப் நந்தினி ஷேர் என்னென்ன ப்ராப்ளம்ஸ்னா எஸ்பெஷலி ஒரு அவுட்டோர் இவெண்ட். ஏன்னா கால் பண்ணுற இவன் மேனேஜர் சில கமிட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க எங்களுக்கு, இப்படிலாம் பண்ணி தரோம் அப்படிலாம் பண்ணி. ஏன்னா அவுட் ஆஃப் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் எப்படிப்பட்ட இவன்ல என்னென்ன சேலஞ்சஸ் நடக்கும். நான் இவ்வளோ விஷயம் பேசுறது இது கேட்குறவங்க நிறைய பேர் தெரியும், சிலருக்கு உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக பண்ணாங்க எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னு. எஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஈவன் நாங்கள் பேசும்போது என்ன பேச போறோன்றதை எழுதி வச்சிருக்கோம். ஏன்னா சும்மா எதுவும் பிளாங்காக பேசணும் இல்லாமல் சேம் ஒரு இவன்ட் கால் வரும்போது வி ஆஸ் இவன் மேனேஜர் இதெல்லாம் ப்ராப்ளம் நடக்கும் இந்த இவெண்ட்ல எப்படி நீங்க சால்வ் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கமிட்மெண்ட் கொடுப்பாங்க. பட் தட் கமிட்மெண்ட் வில் நாட் பி மேட் அட் ஆல் இன் மோஸ்ட் ஆஃப் தி கேசஸ். வி அண்டர்ஸ்டாண்ட் ஆல்வேஸ் இவன்ட் மேனேஜர் சொல்ற கம்ப்ளைண்ட், ஜி எங்களுக்கு 1000 விஷயம் இருக்கு ஜி, அப்கோர்ஸ் ஐ அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா நானும் ஒரு பட்டிங் இவன்ட் மேனேஜராக இருக்கு,
இவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல வந்தா எவ்வளவு தலைவல் இருக்குன்னு நல்லா தெரியும். ஆனா அதுதான் பாஸ் நம்மளோட தொழில், அதுதான் நமக்கு சாப்பாடு போறது. அப்ப அந்த தொழில வந்து நம்ம 100% கரெக்டா பண்ணணும். பண்ணனாதான் வி டிசர்வ் டு கெட் தட் மணி அப்படின்போ எவ்வளவு ஒர்க் பண்ணுமோ அந்த ஒர்க்கை நம்ம பண்ணி ஆகும். நம்ம பண்ற தப்புக்கு வந்து நம்ம மத்தவங்க மேல வந்து அந்த பழைய தூக்கி போட்டு மத்தவங்களை பே கட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? சோ தட் வுட் பி மை ஹம்பிள் ரெக்வஸ்ட். வி அண்டர்ஸ்டாண்ட் இவன்ட் மேனேஜர்ஸ் ரெக்வஸ்ட். நான் பல வீடியோஸ்ல வந்து இவன்ட் மேனேஜர் ஃபேவரா பேசியிருக்கேன். எம்சி கிட்ட சொல்லிருக்க நீங்க இவன்ட் போறீங்கன்னா வந்து ப்ராப்பரா அப்டேட் பண்ணுங்க, இவன்ட் மேனேஜர் நிறைய டென்ஷன் இருக்கும், நீங்க கிளம்பிட்டீங்கன்னா டைம் அப்டேட் பண்ணுங்க. சோ தட் இவன்ட் மேனேஜருக்கு ஒரு ஒர்க் குறைஞ்சிடுச்சு. இப்ப மத்தவருக்கு பாப்பா செட்டப் பாப்பார், மத்தவரு பாப்பார். சோ அது மாதிரி ஐ எம் ஆல்வேஸ் பீப்புள் ஃப்ரெண்ட்லி, இவன்ட் மேனேஜருக்கும் ஃப்ரெண்ட்லி, எம்சிக்கும் ஃப்ரெண்ட்லி, நியாயத்து பக்கம் மட்டும் தான் பேசணும்னு பாக்குறேன். சோ ஐ அண்டர்ஸ்டாண்ட் யுவர் ஆல் தி ஸ்ட்ரகிள்ஸ். பட் அதோட பத்தோட ஒன்று பதினொன்று இந்த வேலையை இவன்ட் மேனேஜரோட வேலை தான் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இதை பத்தி இன்னொரு விஷயம் இருக்கு, பேமெண்ட் வரும்போது வந்து நிறைய நேரத்தில் நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன், பேமெண்ட் கொடுக்கும்போது இவன்ட் மேனேஜர்ஸ் இவன்ட் முடிச்சோன்னு மறந்துடுவாங்க, ஜி நான் இதில் பிஸி ஆகிட்டு அதில் பிஸி ஆகிட்டு. அப்போ நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிட்டேன், ஜி எம்சிக்கு பேமெண்ட் பண்ணுறது உங்களோட பத்தோட ஒன்று பதினொன்றோட வேலை தான், அதையும் கொஞ்சம் பாருங்கள். தி அண்டர்ஸ்டாண்ட் சம்திங். இதுதான் ஏன் சைடு இவன்ட் மேனேஜர் வைக்கிற ரெக்வஸ்ட். ஸோ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ப்ரமோட்டர்ஸ் அண்ட் எம்சிஸ் ஃபேஸ் பண்ணாங்கன்னு நன்றி ஷேர் பண்ணுவாங்க. ஓகே, நான் நாலு கேமராவும் பார்த்து பேசுறேன், ஸோ தட் உங்களுடைய அந்த ஐ கான்டாக்ட் நல்லா இருக்கும். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்ன வென்யூ அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க இண்டோர் தான் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இண்டோர்னா என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இண்டோர் தான் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னும் கொஞ்சம் நோடி நோடி கேட்கும் போது தேசிய இல்லை ஷாமியானா போட்டுருப்போம் அப்படின்னு. ஷாமியானா போட்டுருப்போம்னா அது இண்டோரா? எங்கேயாவது வந்து ஷாமியானா போட்டிருக்க இடத்துல வந்து இண்டோரா இருக்குமா? கிடையாது. ஸோ அப்போ அவுடோர். ஸோ ஷாமியானா போட்டிருக்க இடத்துல அவங்க வந்து ஒர்க் பண்ணும், ஃபீமேலா இருக்கட்டும் மேலா இருக்கட்டும். ஷாமியானா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல ஷாமியானா உள்ள உட்கார வைக்க மாட்டாங்க ப்ரொமோட்டர்ஸ். ப்ரொமோட்டர் யாரா இருந்தா இன்வைட் பண்றாங்களா இருக்கட்டும், வெல்கம் கேர்ள்ஸா இருக்கட்டும், ஸோ உள்ள வந்து உட்கார வைக்க மாட்டாங்க. ஷாமியானாக்கு வெளியில அந்த கேட் கிட்ட உட்கார வச்சிருக்காங்க. ஸோ கேட் கிட்ட உட்கார வைக்கிறாங்கன்னா மொட்டை மொட்டை வெயில், ஓகேங்களா? ஸோ அப்ப வந்து அந்த வெயில தான் அவங்க வேலை செய்யணும் அப்படிங்கறத முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம அவங்களை ப்ரிப்பேர்டா அனுப்பலாம். கரெக்டா இல்லை? நீங்களே சொல்லுங்க. ஸோ ப்ரிப்பேர்டா அனுப்பலாம்னா என்ன பண்ணுவீங்க நீங்க பெருசா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு கேப் கொடுக்க எடுத்துட்டு போக சொல்லலாம், இல்ல ஒரு அம்பரலா கையில வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா நான் அப்படி மொட்டை வெயில்னா கூட நம்ம அவங்க கிட்ட நம்ம ஈவென்ட் மேனேஜர் சொல்லலாம், அம்பரலா அரேஞ்ச் பண்ணிருக்கேன், நம்ம அம்பரலா கடியில உட்கார வைங்க, அந்த மாதிரி கூட நம்ம சொல்லலாம். அந்த அம்பரலா வந்து அவங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 700 rupees to 1000 rupees அவங்க ரெண்ட் எடுக்கணும்னா. சோ அப்படி இருந்துச்சுன்னா அவங்களே வாங்கிட்டாங்கன்னா கூட 1500 rupees கிடைச்சிடணும், அதோட கம்மியா தான் இருக்கு. ஏன்னா நாங்களே வந்து பண்ணிருக்கோம், எங்களோட ஓன் ஈவெண்ட்டுக்கே நாங்க அம்பரலா பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். லாஸ்ட் ஒரு நாளுக்கு முன்னாடி கூட நாங்க பர்ச்சேஸ் பண்ணி அந்த ப்ரொமோட்டர்ஸ்க்காக உட்காரணுங்கிறதுக்காக நாங்க பண்ணிருக்கோம். அதெல்லாம் தப்பே கிடையாது, பண்ணலாம். ஏன்னா அவங்களும் நமக்காக வந்து ஒரு வேலை செய்யறாங்க, ஹியூமன் பீயிங் தான் ஆகும். அவங்கள மட்டும் நம்ம நல்லா வந்து மொட்டை வெயில உட்கார வச்சுட்டு மத்தவங்க எல்லாருமே உள்ள ஏசி உட்காந்தாங்கன்னா அந்த பசங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும். நம்ம அவங்களுடைய ஷூஸ்ல போயிட்டு இருந்து பாக்கணும், நம்ம அவங்களா இருந்து நம்ம பாக்கணும், அப்பதான் நமக்கு தெரியும் வெயில வேலை செய்யறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது. சோ இப்படி இருக்கும் போது என்ன ஆக்சுவலா பிளாட், என்ன வென்யூ அப்படிங்கறது யாருமே ஒழுங்காவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் அனுப்புறோம்னா அவங்க ரோட்லதான் அலையணும், வெயில தான் சுத்தணும், பேம்ப்ளெட்ஸ் தான் கொடுக்கணும், இப்படிதாங்க இருக்கும், நாங்க வந்து கன்வீனன்ஸ் கொடுக்க மாட்டோம், லஞ்ச் கொடுக்க மாட்டோம், இதை எதுவுமே நிறைய பேர் சொல்றதே கிடையாது. ஒரு ஈவெண்ட் தாங்க, இதுதாங்க பே, இவ்வளவுதாங்க பே கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு ஈவெண்ட் இருக்குங்க இதுதாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஈவெண்ட் பத்தி என்ன டீடைல்ஸ் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு அட்ரஸ் பண்ண வேண்டியதுங்கிறது இந்த வென்யூ, என்ன மாதிரி கரெக்டான வென்யூ இருக்கும் அப்படின்னு. ஸோ ஷாமியானா ஷாமியானா ஷாமியானாக்கு அடியில தான் உட்காருங்க, அது ஓகே. இல்ல ஷாமியானாக்கு வெளியில தாங்க உட்கார போறாங்க, அவங்க வந்து கேட்டு பக்கத்துல தான் உட்கார போறாங்க. நாங்க முடிஞ்சா வந்து நாங்க அம்பர்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறோம், ஓகே அம்பர்லாம் அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கறதே நம்ம சொல்லிடலாம். பட் இது எதுவுமே சொல்லாம அவங்க இப்படி பண்றாங்கன்னா அது ஒரு பெரிய கஷ்டம். ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம்னா போத் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இன்னும் கஷ்டம், ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கறத கிளியரா சொல்லிருவோம். இருக்கும்னா கண்டிப்பா ஓகே, இது எங்க இருக்குங்க வந்து லைக் இந்த மாதிரி இடத்துல அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து அந்த மாதிரி ஒரு ரூம் இருக்காங்க அங்க போயிட்டு அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லையா வெளியில வந்து நான் இ டாய்லெட்ஸ் வச்சிருக்கோம் அது அங்க இருக்குங்க அப்படிங்கிற சொல்லிடுவோம். அப்படி எதுவுமே இல்லைன்னா இந்த சுத்து வட்டத்துல எங்கேயுமே கிடையாது ரெஸ்ட் ரூம், அவங்க எங்கேயோ போய் தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதையும் சொல்லணும். ஏன்னா அதுக்கு வந்து அவங்க தயாரா வரணுமா? கேர்ள்ஸா இருக்கும் பாய்ஸா இருக்கும், நான் ஃபர்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ் தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா அவங்க பாய்ஸ்னா கூட எங்க வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க ஒரு பைக் வச்சிருக்காங்களோ இல்லையோ நடந்து கூட போய் பண்ணிக்கலாம். கேர்ள்ஸுக்கு எவ்வளவு விஷயங்கள் கஷ்டம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது தி திங் இஸ் தட் எவ்ரிதிங் ஹாஸ் டு பி அட்ரஸ்ட். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா இதெல்லாம் வந்து நோட் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே ஹியூமன் பீயிங், கரெக்டுங்களா? அங்க வேலை பார்க்குற எல்லாருமே ஹியூமன் பீயிங். அப்ப எல்லாருக்குமே வந்து இந்த நீட்ஸ் இருக்கும், பேசிக்கா ஃபுட்டு, தண்ணி, ரெஸ்ட் ரூம் அண்ட் வென்யூ, ஒழுங்கான வென்யூ. ஸோ இது நாலுமே ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம். எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் தே ஹாவ் டு டேக் கேர் ஆஃப் திஸ். அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஈவெண்ட்னு நினைக்கிறாங்க, ஹோட்டலுக்குள்ளே இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னா இதெல்லாம் பிரச்சனையே தேவையில்லை. இதெல்லாம் பார்க்கணும் அவசியமாக எல்லாமே அங்கே இருக்கும்.
ஓகேங்களா. ஃபுட்னாலும் பிரச்சனை இருக்காது, தண்ணினா பிரச்சனை இருக்காது, ரெஸ்ட் ரூம்னா பிரச்சனை இருக்காது, வென்யூ பிரச்சனையே இருக்காது, ஏசி தான். பட் இது இல்லாம அவுட்டோர் ஈவெண்ட்ஸ் என்னவா இருந்தாலும் இந்த நாலு விஷயம் எவ்ரி ஈவென்ட் மேனேஜர் ஹாஸ் டு டேக் கேர். ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்கறேன், ஏன்னா ப்ரொமோட்டர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து 1000 ரூபாய் தான் வாங்குறாங்க, 500 ரூபாய் தான் வாங்குறாங்கன்னா ஆனா அவங்களும் ஒரு ஹியூமன் பீங் தான். நமக்காக 8 மணி நேரம் சரி 10 மணி நேரம் சரி ஒர்க் பண்றாங்க. அப்படி இருக்கும் போது வி ஹாவ் டு டேக் கேர் ஆஃப் தெம். அந்த ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் தே ஆர் அவர் ப்ராப்பர்ட்டி. நம்ம வந்து அவங்க வந்து நமக்காக ஒர்க் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இதெல்லாம் நீங்க பேசிக் நீட்ஸ் வந்து யூ ஹாவ் டு டேக் கேர். திஸ் இஸ் அ வெரி வெரி கைண்ட் ரெக்வஸ்ட் ஃப்ரம் சென்னை ஆல்சோ ஆஸ் அ ஹியூமன் பீங். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கும் ஓகேங்களா. இதுக்கப்புறம் நீங்க பண்றீங்கன்னா தயவு செய்து பாருங்க. மெயின்லி இன்னொரு விஷயம் என்னன்னா வாட்டர் பல ஈவெண்ட்ஸ்ல வந்து இன்ஃபேக்ட் நான் சொல்றேன், இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு நாங்க எம்சிஸா இருந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு தண்ணி கூட வாங்கி கொடுத்தது இல்லை தெரியுமா. எங்களுக்கு அவ்வளவு ஒரு கஷ்டம் இருந்திருக்கு. ஒரு ஈவெண்ட் மேனேஜரா இருந்து அவங்க வந்து ஒரு தண்ணி கூட வாங்கி கொடுத்தது, ஏன் நீங்களே போய் வாங்கிக்கலாமே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்னால அந்த ஈவெண்ட்டை விட்டு வெளியில கூட போக முடியாது. கண்டினியூஸா ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டினியூஸா ஈவெண்ட் பண்ணா தொண்டை என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க. சார் எம்சியா யாராவது பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், இல்ல எம்சிஎஸ்சி இதை வந்து கண்டிப்பா புரியும். ஸோ தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க எனக்கு. இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து எல்லா ஈவெண்ட்டுக்கும் நான் டேக் அ வாட்டர் பாட்டில். பட் அது ஒரு ஒரு லெவல் ஒரு 2 hours or 3 hours தான் நம்மளால அது வந்து தாக்கு பிடிக்க முடியும். அப்புறம் என்னோட வாட்டர் பாட்டிலும் காலியாகும். நான் இப்போ எங்க போய் வாங்குறது, எனக்கு வாங்குறதுக்கு கூட டைம் இருக்காது போய் வாங்குறதுக்கு. சரி நான் பணமாச்சு கொடுத்தேன் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னா அவ்வளோ டிலே பண்ணுவாங்க. சில ஈவெண்ட்ல தண்ணியே வந்தது. ஸோ அந்த மாதிரியும் ஒர்க் பண்ணியிருக்கோம், அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அண்ட் இன்ஃபேக்ட் இதெல்லாம் நான் வந்து ஒரு நான் யாரையும் நான் மென்ஷன் பண்ணல, யார் பேரையும் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் நடக்குது இண்டஸ்ட்ரியில. ஸோ ஐ வாண்டட் திஸ் டு பி அட்ரெஸ்ட். ஆஸ் அன் ஈவென்ட் ஆர்கனைசரா நீங்க இருந்தீங்கன்னா, ஈவென்ட் மேனேஜரா இருந்தீங்கன்னா, ப்ளீஸ் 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 ட்ரை டு அட்ரஸ் ஆல் தீஸ் திங்ஸ். ஸோ இந்த 4 basic நீட்ஸ், உங்களோட வென்யூ அந்த வந்து அவுட்டோர் ஈவெண்ட்னா ஷேடு, அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் ஓகேங்களா, அவுட்டோர் ஈவெண்ட்ஸ்க்கு மெயின்ல ரெஸ்ட் ரூம், அப்புறம் வாட்டர் அண்ட் ஃபுட்டு, இது நாலுமே நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா பேசிக் நீட் இது இருந்துச்சுன்னா போதும். ப்ரொமோட்டர்ஸ் வந்து நம்ம என்ன வேணாலும் அவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா அவங்க பண்ணுவாங்க நமக்காக. அண்ட் இன்ஃபேக்ட் வந்து இது வந்து எம்சிஸ்க்கும் நான் சொல்றேன், ப்ரொமோட்டர்ஸ் மட்டும் இல்ல, எந்த ஒரு மேன் பவர் ஒர்க் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த 4 விஷயம் பேசிக் நீட்ஸ். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் வந்து நம்ம காலையில ஒரு 7 மணிக்கு இல்ல 6 மணிக்கு ஈவெண்ட் போவோம், பிரேக்ஃபாஸ்ட் கூட ஒரு 7 மணிலிருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிட்டீங்களா, மீன்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் வேணுமா, தண்ணி இருக்கா, எதுவுமே கேட்க மாட்டாங்க. And I would like to mention there are few event managers ரொம்ப அழகா பாத்துக்கிறவங்க இருக்காங்க. இது வந்து நாங்க எல்லாருமே 100% blame பண்ண நினைக்காதீங்க. event managers கரெக்டா வந்து போன உடனே முதல்ல சாப்பிட்டுவாங்க ஜி, பாத்துக்கலாம். போன உடனே ஃபர்ஸ்ட் நான் ப்ரீஃபிங் தான் கேட்பேன், தென் ஜி சாப்பிட்டுவாங்க இல்ல ஜி ப்ரீஃபிங் கொடுத்துருங்க எனக்கு ஒரு மைண்ட் வரும், சாப்பிட்டுவாங்க ஜி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற event managers இருக்காங்க. நான் வந்து இப்போ அந்த இருக்கிற event managers எல்லாருமே எங்களுக்கு கோடி கோடி நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் நீங்க அப்படியே இருங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வந்து ஆக்சுவலி உங்ககிட்ட ஈவெண்ட்ஸ் வருதுன்னா நாங்க அவ்வளவு சந்தோஷமா பண்ணுவோம். பட் சில ஈவெண்ட் மேனேஜர்ஸ் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு அடுத்தது அந்த ஈவெண்ட் எடுக்கணும்னாலே யோசிப்பேன் நான். நான் மட்டும் இல்ல, என்னோட பசங்களோட அனுப்பணும்னா கூட நான் யோசிப்பேன், அவங்க ஒழுங்கா பாத்துப்பாங்களா பாத்துக்க மாட்டாங்களா. ஃபுட்டு வந்து மத்தியான ஃபுட்டு வந்து 4 மணிக்கு யாராவது கொடுப்பாங்களா, நடத்திருக்கு. ஃபுட்டே கொடுக்காம கூட இருந்திருக்காங்க. நாங்களே போய் எந்த டைம்ல வந்து நான் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயாவது போய் வாங்கி சாப்பிட முடியுமான்னு பாப்போம். பிகாஸ் ஃபுல் டே ஈவெண்ட் பண்றேன் நான், எம்சியா இருந்து பண்றேன், ஃபுல் எக்ஸாஸ்ட் ஆயிடுவேன், எக்ஸர்ட் ஆயிடுவேன், எனர்ஜி எல்லாமே போயிடும், தண்ணி கூட இருக்காது. அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கு சொல்லுங்க. பேசிக் நீ நான் வந்து எனக்கு அவங்க தான் வாங்கி தரணும்னு அவசியமே இல்லை, நான் என்னோட காசை போட்டு கூட எனக்கு நான் கொடுத்துல யாராவது கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. பிகாஸ் என்னால் அந்த ஈவெண்ட் பிளேஸை விட்டு வெளில போக முடியாது, பிகாஸ் ஐ ஹாவ் டு பி தேர். எந்த டைம்ல வந்து கிளைண்ட் வருவாங்க வரமாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த எந்த டைம்ல வேணாலும் கிளைண்ட் வரலாம், ஸோ ஐ ஹாவ் டு பி தேர். ஸோ ஐ என்ஷூர் தட் ஐ எம் தேர் அட் தி ஈவெண்ட் பிளேஸ். அவங்களே வந்து ஒரு 1 hour பிரேக், இப்போ எந்த செட்டப்பும் இல்லைங்க, நீங்க போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னா மட்டும் தான் நான் வெளில போய் சாப்பிடுவேன், இல்லைன்னா அன்லஸ் அண்ட் அன்டில் தே சே ஐ வில் நெவர் கோ அவுட் ஆஃப் த ஈவெண்ட் பிளேஸ் ஓகேயா. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டைம்ல அவங்க தான் பாத்துக்கணும். மத்தியானம் ஒரு மணி ஆச்சுன்னா 2 மணி ஆச்சுன்னா இட்ஸ் தேர் ரெஸ்பான்சிபிலிட்டி கிவ் அ பிரேக். இல்ல பிரேக்கே இல்லையா, அப்ப அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour முன்னாடி போய் லஞ்ச் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வாட் எவர் இட் இஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். பட் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம இருந்தாங்கன்னா எப்படி வந்து ஒரு ஈவெண்ட் பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க. பட் அதையும் மீறி நாங்க பண்ணிருக்கோம், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. போத் தமிழ் அண்ட் மைசெல்ஃப் ஹஸ் டன். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ஹவ் டு சே தட், ஐ வி வாண்டட் டு எக்ஸ்பிரஸ் தட். அண்ட் திஸ் லைக் ரியலி நாட் கன்வின்சிங் அட் ஆல். சம்டைம்ஸ் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ட் இந்த விஷயம் இப்போ நாங்கள் எங்களுக்கு நடக்கும் போது அட்லீஸ்ட் நாங்கள் வந்து பேசுவோம் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட பேசி அட் வி வில் மேக் தம் அண்டர்ஸ்டாண்ட். பட் சில பசங்க ரொம்ப ஃப்ரெஷர்ஸாக இருப்பாங்க, இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியாது. தே ஈவன் டசன்ட் நோ வாட் டு டூ அட் தட் மொமெண்ட் ஓகே. அவங்க எங்களுக்கு கால் கூட பண்ண மாட்டாங்க பயந்துட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஈவெண்ட் முடிச்சிட்டு சொல்லுவாங்க, நான் சாப்பிடவே இல்லைக்கா, நான் இதுவே பண்ணலண்ணா அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பேசிக் ஹியூமானிட்டேரியன் கன்சிடரேஷன் ஹேஸ் டு பி தட் டு எவ்ரி ஒன் இன் எவ்ரி ஒன் இனிஷியன் எவ்ரி ஒன். அதுதான் நான் கேட்குறேன்,
நீங்க எந்த ஒரு இவ்வளவு பேமெண்ட் கொடுக்கணும் இவ்வளவு விஷயங்கள் பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் பேசிக்கா நீட் என்ன பேசிக் நீங்களோ அதை வந்து எனக்கு பூர்த்தி செய்யுங்க அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஓகே சாரி நான் ரொம்ப ஃபியூமிங்கா பேசுறேன் ரொம்ப ஃபியூரியஸா பேசுறேன். ஒரு சைடு வந்து கிளைண்ட் கம்ப்ளைண்ட் எவ்வளவு மேஜர் கம்ப்ளைண்ட் வருதுன்னா அதுக்கு முன்னாடி இந்த எம்சி நம்ம எப்படி ட்ரீட் பண்ணிருக்கோம்னு பாக்கணும். எக்ஸாம்பிள் இன் லைன் வித் நான் சொல்லணும் அப்படின்னா நந்தினி சொன்ன மாதிரி ஒரு ஷேட் கொடுக்குறேன். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச மாதிரி என்ன கம்ப்ளைண்ட்ஸ் கிளைண்ட் கிட்ட எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க, கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க, ஷேட்ல போய் உட்காந்துக்கிறாங்க, பேசிட்டு இருக்காங்க, மொபைல் இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேபி ஒன் ஆர் டூ திங் ஐ விட் அக்ரி கால் மேல கால் போட்டு உட்காந்தாங்கன்னா தப்பு, அது கிளைண்ட் எதுக்கு உட்காறாங்க. பட் இன்னைக்கு கல்ச்சர் எப்படி ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் ஃப்ரெண்டு கூட உட்காந்து கால் மேல கால், பட் ஐ அகெயின் அக்ரி கிளைண்ட் எதிர்க்க நிறைய பேருக்கு அப்படி உட்காறானா தப்பு. என்னோட சில இவர்ஸ் வந்து நான் வான் பண்ணி இருக்கேன். அது வந்து நிறைய பேருக்கு டு பீ வெரி ஃப்ரங்க் இவெண்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு இந்த எட்டிக்வெட்ஸ் எட்டிக்கெட்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்திக்ஸ் அண்ட் எட்டிக்கெட் யாருக்கும் தெரியாது, ஓகே நிறைய பேருக்கு தெரியாது, ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொல்லலாம் அந்த இடத்துல வந்து அஸ் அன் இவெண்ட் மேனேஜரா இருக்கட்டும் சரி இல்ல மேன் பவரா இருந்தாலும் சரி அவங்க பாக்குறாங்களா தென் தே ஹாவ் டு பி டோல்ட் ஓகே இப்படி உட்காராதீங்க பிளீஸ் கிளைண்ட்டுக்கு முன்னாடி உட்காராதீங்கன்னு போய் மெதுவா சொல்லலாம். பட் அது சொல்லாம ஈவன் முடிச்சிட்டப்போ எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வளர்ந்துருப்பாங்க. தே பிராட் அப் இஸ் டிஃபரெண்ட், தேர் ஸ்டடீஸ் ஆர் டிஃபரெண்ட், அவங்க எங்க இருந்து படிச்சுட்டு வந்திருக்காங்களோ அங்க அந்த ஸ்கூலிங்கோட அந்த எல்லாமே டிஃபரெண்ட் ஆகும். இப்ப நான் எனக்கு எல்லாமே தெரியுதுன்னா பிகாஸ் ஐ எம் ஃப்ரம் டிஃபரெண்ட் இது பேக்ரவுண்ட். இப்ப இவங்களுக்கு வந்து கொஞ்சம் விஷயம் தெரியலனா ஹீஸ் ஃப்ரம் டிஃபரெண்ட் பேக்ரவுண்ட், அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ வி காட் எக்ஸ்பெக்ட் எவ்ரி ஒன் டு நோ எவ்ரி திங், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி எட்டிக்கெட்ஸ் இருக்குன்னா அதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், தாராளமா சொல்லிக் கொடுக்கலாம், பசங்க ப்ரொமோட்டர்ஸ்க்கு கண்டிப்பா சொல்லி தரலாம், தப்பே கிடையாது. இது வந்து திஸ் கேன் பி அ பார்ட் ஆஃப் த பிரீஃபிங், பிரீஃபிங்லேயே பார்ட்டா வச்சுக்கலாம். பிகாஸ் நாங்க சென்னை ஈவெண்ட் எம்சிஸ்ல இருந்து அனுப்பும் போது வி ஹேவ் சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தட் ஹேஸ் டு பி ஃபாலோட் பை ப்ரொமோட்டர்ஸ். ஸோ அதை வந்து நாங்கள் சொல்லி தான் அனுப்புவோம். பட் அதுலயும் வந்து அவங்க சில விஷயங்கள் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்துல எனக்கு என்ன ஆக்சுவலா புரியுது அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் இவன் மேனேஜர் சி எம்சிஸ் ஆஸ் தி ஒரு காம்படிட்டர், அதாவது ஒரு எதிரி மாதிரியோ ப்ரொமோட்டர் மாதிரி. அதாவது நீ தப்பு பண்ணா ஓகே தப்பு பண்ணியா உங்க பேமெண்ட்ல பாத்துக்கலாம், ஸ்டார்டிங் ஆரம்பிச்ச மாதிரி பேமெண்ட்ல கை வைக்கின்றது செகண்டரி, அதெல்லாம் இவெண்ட் முடிச்சு ரொம்ப நாள் போயிடுச்சு. ஆனா அந்த இவெண்ட் நல்லா போகும், திஸ் வாட் ஐ ஆல்வேஸ் நான் ஒரு இவெண்ட்டுக்குள்ள நினைச்சா நந்தினிக்கு சொல்லுச்சு என் டீம் மெம்பருக்கும் சரி அங்க யாராவது தப்பு பண்றாங்களா இங்க போயிட்டு நீ தப்பு பண்ண நீ தப்பு பண்ணன்னு சொல்றது அங்க முக்கியம் கிடையாது. ஈவெண்ட் நல்லபடியா நடக்கணும், அங்க என்னால என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ எங்கெல்லாம் தப்பு நடக்கும் எல்லாம் போட்டு சில நேரத்தில் வந்து நாங்கள் எடுத்து போட்டு பண்ணும்போது பார்க்குற கிளைண்ட்ஸ் ஆகட்டும் கெஸ்ட்டாக இருக்கட்டும் தப்பு எங்க மேலே நினச்சி எங்களை வந்து கேள்வி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எம்சியா ஒரு இவெண்ட் போவேன், அங்கே பார்த்தீங்கன்னா பலூன் டெக்கரேஷன் டைமிங் நடந்திருக்காது, அங்கே பார்த்தீங்கன்னா கேம்ஸ் ஆல் ரெடியாக இருக்காது. நான் போயிட்டேன்னா ஆஸ் அன் எம்சி நான் என்ன பண்ணாலும் ஓகே எல்லாம் ரெடியானு நான் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்தான். பட் அவுட் ஆஃப் மை ஓன் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் ரெடி ஆச்சு ரெடி ஆச்சுன்னு நான் வந்து மூக்கு நுழைச்சி மூக்கு நுழைச்சு நான் சொல்லுது அவங்க நுழைச்சி இதெல்லாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணும்போது சில நேரத்தில் கிளைண்ட் என்கிட்ட வந்து என்ன பார்த்தாலும் அஞ்சு மணிக்கு ரெடியாக கூட அஞ்சுக்கு ரெடியாக இருக்கணும் இல்லை சார் சாரி சார் ரெடியாகனு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சு அவங்களும் சொன்னாங்க சாரி சார் ஆக்சுவலாக நீங்கள் கேட்க வேண்டிய பர்சன் டிஃப்ரெண்ட் பர்சன் நான் எம்சி என்ன தனியாக புக் பண்ணியிருக்காங்க இது கம்ப்ளீட் இவன் மெசர் வேற. பட் என்ன பொறுத்த ஈவெண்ட் பண்ணணும் சில நேரத்தில் அந்த கிளைண்ட் ஆகிட்டு சாரி கிளைண்ட் அவங்க சாரி பண்ண வந்து அவர் நினைச்சவர் நினைச்சது. ஸோ எங்களை பொறுத்தவரைக்கும் அந்த ஈவெண்ட் நல்லா போகும், அந்த நேரத்தில் வந்து சார் அவர் பண்ணல இவர் பண்ணு சொல்றது என்னோட இது கிடையாது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் அந்த ஈவெண்ட் வந்து நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஹாப்பியாக நடக்கணும் அதுதான் எங்களோட ஈவ். சேம் திங் எக்ஸ்பெக்ட் இந்த கிளைண்ட் அந்த இவன் மேனேஜர் இந்த ஒரு ஆட்டிடியூட ஒர்க் பண்ணிக்க அப்படின்னா கண்டிப்பாக இவன் நல்லா போகும். அதை விட்டு நீ கால் மேலே கால் போட்டு வந்துறியா நான் பார்த்துக்கிறேன் பேமெண்ட்டில் கை வச்சுக்கிறேன் அப்போ நான் பார்த்துக்கிறேன் நீ இப்படி இருக்க அப்போ பார்த்துக்கிறேன்னு சொல்லாமல் அவங்களுக்கு உங்களுக்கு தம்பியாகவும் உங்கள் தங்கச்சியாகவும் உங்கள் ஃப்ரெண்டாகவும் நினச்சி அவங்களை ஒரு எஜுகேட் பண்ணுங்க. எல்லாருமே யாருனாலும் யார் வேணாலும் எஜுகேட் பண்ணலாம். சீரியஸாக சொல்கிறேன் நான் சொன்ன மாதிரி எல்லாருமே நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், நான் எவ்வளோ இவன் மேஜர் வந்து கற்றுக்கிறேன் நிறைய பேர் கிரெடிட் கொடுத்துருக்கேன். ஒன் ஆஃப் தி இவன் முக்கியமான இவன் மேஜர் நான் சொன்னேன்னா ரெண்டு மூணு பேர் சொன்னால் அலாவுதீன் நான் சொல்லியிருக்கேன். நான் எப்பவுமே எனக்கு எம்சி ட்ரைனர்ஸ் தான் நிறைய சொல்லியிருக்கேன் தவிர இவன் மேனேஜ்மெண்ட் குருன்னு சொன்னால் நான் அலாவுதீன் அடிக்கடி சொல்லுவேன். ஏன் டிவர்ஸ் அவங்கிட்ட அவ்வளோ விஷயம் கற்றுக்கலாம் சொல்லுவார். இவன் முடிச்சோன்னா அழகாக சொல்வார் ஜி இதெல்லாம் நீங்க இப்படி பண்ணிருக்கலாம் ஜி அப்படின்னு அழகா சிரிச்சுட்டு சொல்லுவாரு. அப்படின்னு போது அந்த விஷயம் கத்துக்கிட்டு அதே மாதிரி வந்து ஈவென்ட் லிஸ்ட் வந்து ஷபானா அண்ட் ஸ்ரீஜா எனக்கு ஃபர்ஸ்ட் நான் பண்ண தப்ப எனக்கு சுட்டி காமிச்சு இவன் மேனேஜர் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் தான். அது வரைக்கும் எனக்கு இருந்த ஈவென்ட் மேனேஜர் எல்லாருமே அப்படின்னா எது பண்ணா ஓகே ஓகே கரெக்ட்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரியாது நான் உண்மையாக கரெக்டா பண்ணிருக்கேன்னா சின்ன சின்ன தப்பு இருக்காங்க. ஆனா ஷபானாவும் ஸ்ரீஜாவும் எனக்கு அழகா வந்து பாராட்டி இருக்காங்க நல்லா பண்ணிருக்கேன் தமிழ். பட் அது வந்து இந்த சின்ன விஷயத்தை கரெக்ட் பண்ணிருக்கலாம். ஸோ இந்த ஃபீட்பேக் கண்டிப்பா எல்லாருக்குமே வேணும். இது வந்து நாட் ஆல் தி இவன்ட் மேனேஜர்ஸ் டூ. நம்ம ஃபீட்பேக் கொடுத்தா தப்பா எடுத்துப்பாங்கன்னு சில பேர் நினைக்கலாம், இல்லைன்னா இவங்களுக்கு எது ஃபீட்பேக் கொடுக்கும் என்னெல்லாம் நினைக்கலாம். பட் நீங்க ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா உண்மையாக வந்து அது அவங்களை வளர வைக்கும். அந்த எம்சி நல்லது பண்ண பண்ண உங்களுக்கும் அது ஒரு ட்ரீட் ஆகும். அந்த வகையில் என் லைஃப் இது மாதிரி சில ஈவெண்ட் மேனேஜர்ஸ் தான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறைய வளர்த்து விட்டுருக்காங்க. அருள் ஜூடன் இருக்காரு லைவ் லைவ் சென்னை இல்லை ஈவெண்ட்ஸ் அவர் வந்து அழகாக வந்து இவெண்ட் முடிச்சுட்டு கூப்பிட்டு வச்சு எங்களுக்கு ஃபீட்பேக்கும் இப்போ இப்பெல்லாம் பண்ணிருக்கான் சொல்லி இது மாதிரி வந்து லாட் ஆஃப் இவெண்ட் மேனேஜர்ஸ் அது. அப்படிப்பட்ட இவெண்ட் மேனேஜர் வந்து நாங்கள் வந்து ஆல்வேஸ் நாங்கள் வந்து அவங்க வந்து வணங்குறோம். நாங்கள் மற்ற இவன் மனசுலாம் அப்படி பார்க்கணும்னா ஒரு எதிரி மாதிரி பார்க்குறீங்க நீ தப்பு பண்ணால் வந்து ரிவர்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க.
நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல தப்பு நடக்குதுன்னா தட் வில் அஃபெக்ட் தி என்டையர் பிராண்ட். உடனே அங்க கரெக்ட் பண்ணுங்க, என்னதான் பண்ணி கரெக்ட் பண்ணணும் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என்ன திட்டிக்குங்க, அங்க கரெக்ட் பண்ணிட்டு ஈவென்ட் முடிச்சதுக்கு அப்புறம் என்னப்பா நீ அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி திட்டிக்குங்க. பட் அந்த இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கும்போது டிவி இண்டஸ்ட்ரியில ரொம்ப சொல்ற விஷயம், டைரக்டர்ஸ் வந்து யூஸ்வலா ஆக்டர்ஸ் வந்து ஆன் ஸ்கிரீன் அப்போ திட்ட மாட்டாங்க ஷூட் அப்ப. என்னன்னா ஆக்டர்ஸ் வந்து இவ்வளவு பேர் ரெப்ரசென்ட் பண்றாங்க 200-300 பேர், அந்த நேரத்தில் அவன் திட்டி அவன் மூட ஸ்பாயில் பண்ணிட்டேன்னா அவங்க சைக்காலஜிக்கலா அஃபெக்ட் ஆனாலும் அவுட் புட் வராது. ஸோ அந்த இடத்துல அவனை திட்டாம அழகா சிரிச்சிட்டு வேலை வாங்கிட்டு அதுக்கப்புறமா திட்டமா திட்டி அங்கு அவங்க ஸ்டேஜ்ல எல்லாருக்கும் முன்னாடி ஒருத்தர் நிற்கும் போது அவனுக்கு ப்ரெஷர்ல போடாதுமா. அதை மாதிரி ஈவெண்ட் நல்லபடியா போகணுமா, அது வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜர் பொறுப்பேற்றுக்குங்க, நல்லா கைட் பண்ணுங்க. அந்த வகையில் நந்தினி சொன்னாம சில விஷயங்கள் வந்து என்னன்னா ப்ராப்பர் ஷேடு கொடுக்கறது கிடையாது, தண்ணி கொடுக்கறது கிடையாது, சாப்பாடு கொடுக்கறது கிடையாது. அப்போ அந்த ஒரு எம்சிஓ இருக்கட்டும் ஒரு ப்ரொமோட்டர் இருக்கும் அவங்களோட ஒரு ஹெல்த் எப்படி இருக்கும். அப்போ வந்து நீங்க வந்து என்கிட்ட வந்து கமிட் பண்றீங்க ஷாமியான போடுற அம்பிரல்லா வைக்கிறேன் சொல்லிட்டு நீங்க பாட்டு ஒரு அவுட்டோர்ல விட்டுட்டு ஈவெண்ட் மேனேஜர் எங்கேயும் கிளம்பி போயிருக்காங்க, கிளைண்ட் இருக்காங்க, எல்லாருமே ஜாலியா சிரிச்சு பேசிட்டு வந்து ஒரு ஏசி ரூம்ல எங்க உட்காந்துருக்காங்க, ப்ரொமோட்டர் மட்டும் வெயில வேலை செய்யறாங்க. ஒரு 5 நிமிஷம் அவங்க எப்போ வந்து உட்காடுறாங்களோ ஷேர் அதெல்லாம் நான் கம்ப்ளீட்டா ப்ரொமோட்டர் சப்போர்ட் பண்ண நினைக்காதீங்க, தப்பு நடக்குது. பட் வாட் ஐம் சேயிங் நடக்குதாங்க ஹைலைட் பண்ணுங்க, தப்பு நடக்காத இடத்துல என்னதான் எப்படி மிஸ் இன்டர்பிரேட் ஆகுதுன்றத நான் பேசுறேன். ஸோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து உட்காரும் போது அப்போ ஒரு கிளைண்ட் பாத்துட்டு இங்க பாருங்க உங்க ப்ரொமோட்டர் வந்து உட்காந்துட்டே இருக்காங்க அப்படின்னு போது ஈவெண்ட் மேனேஜர் என்ன ஒரு ப்ரொமோட்டர் இப்படிதான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு போட்டோ எடுத்து அனுப்புவாங்க, இங்க பாருங்க உங்க ப்ரொமோட்டர் உட்காந்துருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதை வந்து ப்ராப்பரா அட்ரஸ் பண்ணுங்க, நீங்க வந்து ஒரு ஷாமியான போடுற நீங்களா போடுங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இதை தாண்டி ஒரு ப்ரொமோட்டர் வந்து எப்ப பார்த்தாலும் போய் நிழல உட்காந்துருக்காங்கன்னா வி கேன் கொஸ்டின். காலையிலிருந்து அவங்க வெயில வாட்டி எடுக்க வச்சுட்டு நந்தினி சொன்ன மாதிரி அது முதல்ல நீங்க சொல்லிருந்தீங்கன்னா அது எப்படி ப்ரிப்பேர் ஃபார் தட், அதுக்கேற்ற ப்ரொமோட்டர்ஸ் அனுப்பும். நாட் எவ்ரிவன் இஸ் வில்லிங் டு ஒர்க் இன் ஆட் சார். நான் எப்பவுமே சொல்லுவேன் சில ப்ரொமோட்டர்ஸ் என்னன்னா அவுட் டோர் ஆனால் சும்மா நான் சொன்ன பாருங்க அவுட்டோர் ஒன்றா வெயில் இருக்கதான் செய்யும், அதுக்கு உங்களுக்கு என்ன தேவை நீ ப்ரிப்பேர் பண்ணிக்கும், நடுவில் உங்களுக்கு பிரேக் தேவையாக கிடைப்பாங்க. பட் ஆஸ் நந்தினி சார் சில விஷயங்கள் வந்து எம்சிஸ் வந்து பிரேக் எடுக்க முடியாது, ப்ரொமோட்டர்னா ஒரு 4 ப்ரொமோட் இருப்பாங்க, 2 மேல் 2 ஃபீமேல் இருப்பாங்க. பட் எம்சிஸ் அ பர்சன் தட் பி ஒன்லி 1% ஸ்டாப் பண்ணி எஸ்பெஷலி நானும் நந்தினியாக இருந்தால் லஞ்ச் டைமை தவிர பிரேக்கே எடுக்க மாட்டேன், சில நாங்கள் யோசிப்போம் நாங்கள் பண்ணுறது தப்போ அப்படின்னா நாங்கள் மற்ற எம்சிஸ் பண்ணுறதை பார்த்துருக்கோம், ஒரு 1/2 hour யூன் பண்ணாலும் 1/2 hour பிரேக் எடுப்பாங்க. சில நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம் ஒரு நம்ம தான் இண்டஸ்ட்ரி கிராமம் தப்பாக பண்ணுறோமோ, தொடர்ந்து 7.5 hours ஈவெண்ட் பண்ணுறோமோ, பட் தட்ஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அப்படி நாங்கள் நினைக்கும் வி லைக் டு வி ஆர் ஸோ பேஷனட், அதுக்காக நான் மற்ற எம்சிஸ் தப்பு சொல்லலை, நீங்கள் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லலை, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் பண்ணுறோம், இதுதான் மற்ற எல்லாரும் அப்படி தான் பண்ணணும்னு நாங்கள் சொல்லலை, வி லைக் இட். பட் நான் இப்படி இருக்கேன் போது என்னோட ஈவெண்ட் மேனேஜர் எப்படி இருக்கணும், ஓகே இவன் இருக்கானே இவன் பிரேக் போல இவ்வளோ நேரம் பேசானே இவனுக்கு தண்ணி தேவையா டீ தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஈவெண்ட் மேனேஜர் எங்களுக்கு பார்க்கணும். சில நேரத்தில் தேர் ஆர் ஃபியூ ஈவெண்ட் மேனேஜர்ஸ் நான் சொன்ன மாதிரி லஞ்சுக்கு வந்து என்ன என் மைக்க பிடிங்கலாம் ஈவெண்ட் மேனேஜர் அனுப்பிச்சிருக்காங்க, சில அந்த தமிழ் லஞ்சு போயிட்டான்னு 1.5 hours சொல்லுவாங்க, இருந்துச்சு இவ்வளோ க்ரௌடுக்கு ஒரு 1/2 hour பண்ணிட்டு போகிறோம் பண்ணுவோம், திரும்ப 2nd, 3rd warning கொடுத்து நீ போதும் சொல்லி மைக் ஆகிட்டு நான் லஞ்சுக்கு அனுப்பிச்சு ஈவெண்ட் மேனேஜர்ஸ் தான் இருக்காங்க. பட் இதை மாதிரி இருக்காங்க. பட் 90% ஆஃப் த பீப்புள் வந்து நீ தண்ணி உங்களுக்கு வந்துருச்சா இது வந்துருச்சான்னு ஒரு கேட்குற அளவு கூட இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ என்ன மெயின் என்னோட குற்றச்சாட்டுனா நீங்க கமிட் பண்ணதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரொமோட்டர் சரியா ஒர்க் பண்ணலாம், யூ கேன் கொஸ்டின். நீங்க கமிட் பண்ணதே ஷாமியான போடுற ஷேட் போடுற இது எதுவுமே பண்ணாம அவங்க வந்து எம்சி போய் உட்காந்தாங்க இல்ல ப்ரொமோட்டர் போய் உட்காந்தாங்க சேர்ல உட்காந்தாங்கன்னு சொல்லிங்கன்னா டெஃபினெட்லி வி கே நாட் டேக் தட். அண்ட் அகெயின் நீங்க அன்னைக்கே அந்த ஃபீட்பேக் கொடுத்தாங்க ரொம்ப நாள் பிடிச்சி கொடுக்குறீங்கன்னா 100% ஐ நாட் அக்செப்ட் தட் ஃபீட்பேக் அட் ஆல். எஸ் நன்றி. ஓகே லேப்டாப் நான் சார்ஜ் பண்ண ஜஸ்ட் டேக் இட். சோ அப்படி இருக்கும்போது சோ ஃபர்ஸ்ட் திங் நான் சொன்ன மாதிரி இந்த ஷேர் இந்த வெனியூ அது மட்டும் தயவு செஞ்சு பாத்துக்கோங்க. செகண்ட் என்னன்னா ரெஸ்ட் ரூம்ஸ் அதை பத்தி பாத்துக்கோங்க. தேர்ட் வந்து இந்த ஃபுட் அண்ட் வாட்டர், வாட்டர் ரொம்ப முக்கியம். நீங்க ஃபுட் வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையா வாட்டர் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க மத்தியானம் லஞ்சுக்கு ஃபுட் வாங்கி கொடுக்கலாம். இஃப் இட்ஸ் கோன் டு பீ அன் ஏர்லி மார்னிங் ஈவென்ட் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ஒரு 2 இட்லி வாங்கி கொடுங்க, அது கூட போதும், தட் வில் ஃபில். இல்ல ஒரு தோசை வாங்கி கொடுங்க, அது கூட போதும். அதுதான் நான் சொல்றேன் அந்த மாதிரி சொல்றாங்க. And that is really like, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இட்ஸ் நாட் கன்வின்சிங் அட் ஆல். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா, ஓகே பாதி நேரம் ஈவெண்ட் மேனேஜர் அங்கே இருக்க மாட்டாங்க, ஓகே, பட் அதுக்கு யாராவது சப்ஸ்டியூட் அங்கே இருக்காங்களா, அவங்க யாரும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், ஸ்பாட் சிங்கர் ஒருத்தர் சொல்லிட்டீங்கன்னா ப்ரொமோட்டரா இருக்கட்டும் இல்லை எம்சியா இருக்கட்டும் யாருக்கா யாருக்கு என்ன தேவையோ அவங்க அவங்ககிட்ட போய் கான்டாக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ யாருமே எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் போயிட்டாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு யார்கிட்ட போயிட்டு நம்ம பேசணும் அப்படிங்கிற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டை வந்து நீங்க நான் இங்க இருக்க மாட்டேமா நான் இங்க இருக்க மாட்டேப்பா நீங்க வந்து இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இவர்கிட்ட நீங்க வந்து இந்த 2 hours நீங்க இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, அவரு வந்து எனக்கு கால் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு அடுத்தது என்னன்னா ஓகே ட்ரெஸ் கோட். ட்ரெஸ் கோட் சரி. இப்போ வந்து என்ன சில விஷயங்கள் என்ன, எம்சிஸ் எம்சிஸ் நாங்க அனுப்புறோம் ஓகேங்களா. அங்க ஈவெண்ட்டுக்குள்ள போயிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ட்ரெஸ் கோட்ல நான் வர சொன்னேன், அவங்க இந்த ட்ரெஸ் கோட்ல வந்துட்டாங்கன்னு சொல்லும் போது என்ன பெரிய வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. ஆக்சுவலி அங்க அவங்க ட்ரெஸ் கோட்ல பிரச்சனையே இருக்காது. மேபி அவங்க வந்து ஒரு கலர் கூட பிரச்சனை இருக்காது. அவங்க வந்து நார்மலா சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுவாங்கன்னு, அவங்களும் அதை பார்த்தா போட்டு வந்திருப்பாங்க. பட் அங்க போனோடனே அவங்க வந்து ட்ரெஸ் கோடெல்லாம் ஒரு தப்பா சொல்லுவாங்க, ஏன்னா அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே அங்க இருக்காது. இன்ஃபேக்ட் அது வந்து கிளைண்ட் கூட அவ்வளவுதான் சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் ஈவென்ட் மேனேஜர் நடுவில் வந்து என்ன புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. They do that. Dress code correct-ஆ இல்ல, அவங்க ட்ரெஸ் ஷேடு நல்லா இல்லை, இல்லை நீங்க இதெல்லாம் சொல்லவே இல்லை, கிளியரா கூட நீங்க சொல்லல. அப்படி இருக்கும் போது அது எப்படி நாங்க வந்து ஒரு ப்ராப்ளமா அவங்க கிட்ட நான் போய் சொல்ல போறோம், சொல்ல முடியும். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் என்னன்னா ஓகே ஸ்லிப்பர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்லிப்பர் போட்டு வந்துட்டாங்க. ஸ்லிப்பர் என்ன ஸ்லிப்பர் போடணும்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, இல்ல இந்த ஷூ தான் போடணும்னு சொல்லினா ஷூ போட சொல்லியிருக்கேன். இல்ல என்ன எனக்கு கட் ஷூஸ் போடணும்னா ஓகே கட் ஷூ போட சொல்லியிருக்கேன். இல்ல நார்மல் ஸ்லிப்பர் எதுவுமே சொல்லலன்னா அவங்க என்ன போட்டு வருவாங்க, ஒரு நல்ல ஸ்லிப்பர் போடுவாங்க. அந்த ஸ்லிப்பர்லயே குறை கண்டுபிடிக்கிறாங்க. சோ தட் இஸ் லைக் சீரியஸா அதெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல ஓகேங்களா. அட் தி சேம் டைம் இல்ல நான் அதுக்கு ஆப்போசிட்டா லைட்டா பேசறேன். பீயிங் an MC ஒரு ஈவென்ட் உங்களுக்கு வரும்போது நீங்க இந்த டவுட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. டூ திங்ஸ் ஆர் தேர். ஒன், நான் அதாவது எனக்கு எந்த இன்்குயரி வந்தாலும் ஐ ஆல்வேஸ் ஹேவ் a lot of questions. சில பேர் வந்து இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட ஒரு கால் வந்து கால் பண்ண உடனே ஜி எனக்கு ஒரு கார்ப்பரேட் இவென்ட் இருக்கு, எனக்கு நீங்க எந்த MC ரெஃபர் பண்ணுவீங்க அப்படினு கேட்டாரு. Sometimes I speak little harsh to event managers, but then I கொஞ்சம் குறைச்சிருக்கேன். Like I always say that எனக்கு சில நேரத்தில் வந்து ரொம்ப அமைச்சூரா நடக்கிறாங்க, அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஈவென்ட் மேனேஜர்ஸ் வந்து கொஞ்சம் அமைச்சூரா கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துடும். ஐ எம் சாரி, நிறைய பேர்ட்ட நான் ஆர்ஷா லைக் நான் சாரி கேட்கறது தங்கியதே கிடையாது. பல பேர்கிட்ட அந்த மாதிரி நான் ஆர்ஷா பேசியிருக்கேன். ஐ எம் சாரி இப்போ இல்லை ஆர்ஷ் வித்யூ. சில நேரத்தில் என்னோட கோபம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து செஞ்ச தப்பே திரும்ப திரும்ப பண்ணுவோம், எஸ்பெஷலி வந்து நமக்கு எம்சிக்கு அகைன்ஸ்ட் சில விஷயம் பண்ணும்போது. ஓகே இந்த விஷயம் என்னன்னா, கால் வந்தோடனே எனக்கு ஒரு கார்பரேட் இவெண்ட் இருக்குச்சு, எனக்கு நீங்க எந்த எம்சி ரெஃபர் பண்ண போறீங்கன்னா. நான் சொன்னி முதல்ல இவெண்ட்டை பத்தி டீடைல் சொல்லுங்க, ஏன்னா நீங்க இது அகைன் இட்ஸ் அ வெரி பிக் டாபிக் ஐ வாண்ட் டு ஸ்பீக் கார்பரேட் இவெண்ட்னா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க யாரா இருந்தாலும் எந்த ஒரு இவெண்ட் இருந்தாலும் உடனே கார்பரேட் இவெண்ட் கார்பரேட் இவெண்ட் சொன்னாங்க. பர்த்டே பார்ட்டி தவிர எந்த இவெண்ட் இருந்தாலும் கார்பரேட் இவெண்ட்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ வாட் ஐ சே, கார்பரேட் இவெண்ட்ல எவ்வளவு விஷயங்கள், கார்பரேட் போது ஒரு கெட் டுகெதரா இருக்கலாம், இல்ல எம்ப்ளாயி என்கேஜ்மெண்டா இருக்கலாம், ஒரு பிரஸ் மீட்டா இருக்கலாம், ஒரு டீலர்ஸ் மீட்டா இருக்கலாம். கார்பரேட்ல நிறைய வகை இருக்கு. ஒன்னொன்று ஒரு எம்சி ஃபிட்டின் ஆவாங்க, ஒரு எம்சி வந்து தே மே பி குட் அட் ஆங்கரிங், அதே மேபி குட் அட் இங்கிலீஷ், இந்த இது மாதிரி இருக்கு. ஸோ உங்களோட நீட் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எம்சி கொடுக்கணும். ஸோ ஐ ஆல்வேஸ் ஆஸ்க் சோ மெனி க்வெஸ்சன்ஸ். மேபி இதுதான் என் கூட ஒர்க் பண்ணாத இவன்ட் மேனேஜரா இருந்தாலும் இல்லைனா இது வரைக்கும் என்ன பார்க்காத இவன்ட் மேனேஜர் இருந்தாலும், மேபி யூ கேன் நோ தட் வென் ஐ ஆஸ்க் யூ சோ மெனி க்வெஸ்சன்ஸ் வென் யூ கால் மீ ஃபார் அன் என்கொயரி. ஏன்னா இதெல்லாம் எஸ் அது ரிட்டன்லேயே வச்சிருக்கோம், வெப்சைட்லேயே வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்க எனக்கு ஸோ இதெல்லாம் நான் உங்ககிட்ட நான் கேட்டுட்டேனால நாளைக்கு வந்து இவெண்ட்ல பிரச்சனை நடக்காது. அதுக்காக தான் ஐ ஹேவ் சோ மெனி க்வெஸ்சன்ஸ் டு யூ, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பீங் ரெஸ்பான்சிபிள் எம்சி ஆர் பீங் ரெஸ்பான்சிபிள் ப்ரொமோட்டர், உங்களுக்கு ஒரு இவெண்ட் வருதுன்னா எடுத்த உடனே வந்து இவ்வளோ பேவா அது மாதிரி பே மட்டும் பே கேளுங்க. அப்கோர்ஸ் வி ஒர்க் ஃபார் பே. எஸ் பே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த இவெண்ட்டுக்கு என்னென்னலாம் தேவை, என்ன மாதிரியான இவெண்ட், எவ்வளோ க்ரௌட் வருவாங்க, எது மாதிரியான க்ரௌட், வாட் இஸ் யர் பேக்ரவுண்ட், தமிழா இங்கிலீஷா இந்தியா, நான் என்ன மாதிரியான ட்ரெஸ் கோட் போடணும், வர க்ரௌடு சப்போஸ் நீங்கள் கேம்ஸ் கம்ப்ளீட்டாக டீம் கேம்ஸ் நடத்தணும்னா வர க்ரௌட் என்னங்க. இன்ஃபேக்ட் ஈவன் அது கூட கேட்போம், சப்போஸ் டீம் கேம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா வி லாஸ் மென் அண்ட் விமன் ரேஷியோ. விமன் நிறைய என்னாங்கன்னா விமன் வந்து என்ன மாதிரியான ட்ரெஸ் கோட்டில் வருவாங்க, ஏன்னா வந்து எல்லாரும் சாரியில் ஃபார் எக்ஸாம்பிள் டென் ஐ வாஸ் ஹோஸ்டிங் ஈவென்ட் ஃபார் தி அட்சன் ரிசார்ட்ஸ். அங்கே வந்து நாங்கள் நடத்தது எல்லாமே அட்வென்ச்சர் கேம்ஸ், எல்லாமே மரம் ஏறுறது உங்களுக்கு ரோப் ஏறுறதுன்னு அங்கே சாரியில் வராங்கும் போது வி கே நாட் ஜஸ்டிஃபை தட். அப்போ நாங்கள் என்ன சொல்லணும்னா வரும்போது டீச்சர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, வீட்டில் தான் மேம் நாளைக்கு வராங்கன்னா முடிஞ்சது கொஞ்சம் சல்வாரில் வர சொல்லணும். ஸோ இந்த மாதிரி அவ்வளோ டீட்டெயில் அவ்வளோ வரும், பிகாஸ் வி வாண்ட் டு கிவ் த பெஸ்ட் ஈவென்ட் ஃபார் தேம். அதே மாதிரி எம்சிஸ் நந்தினி வச்ச கம்ப்ளைண்ட் வந்து இவன்ட் மேனேஜர்ஸ் எஸ் அப்கோர்ஸ் நிறைய இவன்ட் மேனேஜர்ஸ் ஒரு குவாலிட்டியான கம்ப்ளைண்ட் வைக்கிறது கிடையாது. ஏன் அவங்க அந்த ஆதரவு கூட பேசுவாங்க, ரீசன்ட் வி ஹேட் அன் இஷ்யூ, இவன்ட் மேனேஜர் சொன்னார் இவன் நீங்கள் அனுப்பிச்ச எம்சி இவ்வளோ கேவலமாக தான் இட்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறமா டூ டேஸ் கழிச்சு அகைன் வி ஹேட் அ கால் வித் ஹிம், வி ஆஸ்க் வாட் இஸ் எக்ஸாக்ட் ரீசன் கேட்டால் அவரோட கடைசி வரைக்கும் கரெக்டான ஆன்சர் சொல்லவே முடியல. அவர் கேட்டால் சொல்ல இல்லை ஜி கிளைண்ட் சொன்னார். நீங்கள் என்ன ஜி பண்ணி, இல்லை நான் ஸ்பாட்லேயே இல்லை, நான் வந்து இங்கேருந்து அங்கேருந்து நான் இருந்தால் நான் சால்வ் பண்ணிப்பேன். அப்போ ஜி ஒரு கிளைண்ட் சொல்றாரு அப்படின்னா ஒரு அப்ரப்டா எப்படி நீங்க வந்து ஒரு கமெண்ட் கொடுக்குறீங்க, நீங்க இருந்து சொல்லியிருக்கலாமே, நீங்க கரெக்டா எனக்கு. ஏன்னா நான் ஏன் இந்த ஃபீட்பேக் கேட்கறேன்னா மேபி நெக்ஸ்ட் டைம் ஐ கேன் கரெக்ட் அதே எம்சிக்கும் அந்த ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஏன்னா யாரா தான் நம்ம வந்து ஒன்றா வளரணும்னு ஆசைப்படும், அந்த எம்சிக்கு நான் அந்த ஃபீட்பேக் கொடுக்கலாம், இல்லை அந்த எம்சி ஒத்துக்கூடிய ஆளா இருந்தால் அட்லீஸ்ட் நான் அடுத்த எம்சி கிட்ட கரெக்ட் பண்ணிப்பேன், என் கிட்ட தப்பு வந்து கரெக்ட் பண்ணிடுவேன். பட் நீங்க வந்து அந்த ஃபீட்பேக்கை கரெக்டாக கொடுக்க கூட முடியாமல் ஏதோ ஒரு வேகா வந்துச்சு அந்த எம்சி ப்ராப்பரான ட்ரெஸ்ஸிங்ல சரியான செருப்பு போடல, சரியா பேசல, இங்கிலீஷ்ல எது இருக்கு அப்படி இருக்குன்னா லாட் ஆஃப் திங்ஸ் வந்து கரெக்டான ஃபீட்பேக் கொடுங்க. அதுதான் நான் கேட்குறேன் எம்சிஸ்க்கு. நான் வைக்கிற ரெக்வஸ்ட் அதே தருணத்தில் நீங்கள் ஒரு இவெண்ட்டுக்கு போகும்போது என்னெல்லாம் தேவைன்றது கிளியராக நந்தினி சொன்ன மாதிரி லாட் ஆஃப் இன்ட்ரிகேட் டீடைல்ஸ் அது
ஒரு ஷூன்னு சொல்றாங்க அப்படின்னா என்ன ஷூ, ஏன்னா ஃபீமேலுக்கு வந்து ஏன்னா மென்னுக்கு வேற விமென்க்கு வேற, மென்னு கேட்டாங்கன்னா மேபி ரெண்டே விஷயம் தான், ஃபார்முலா ஸ்போர்ட்ஸ் வேற, அது மாதிரி பேண்ட் வந்து ஜீனா ஃபார்முலா, அது மாதிரி வந்து என்னென்னது மென்னுக்கு, அது மாதிரி விமன் எஸ்பெஷலி ஆல்வேஸ் வாண்ட் விமன், நீங்க வந்து கரெக்டா கேட்டுக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு தான் நிறைய விஷயங்களுக்கு ட்ரெஸ் அண்ட் ஷூஸ்ல அது வந்து கரெக்டா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நீங்க என்ன போடணும் அதுல ஒண்ணுமே வந்து பிரச்சனையே இல்ல, பட் தே வாண்டட் டு சேவ் சம்திங், அதனால அந்த மாதிரி சொன்னாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து நான் வந்து அந்த ஈவென்ட் மேனேஜர் பேசும்போது ஹி வாஸ் நாட் ஏபிள் டு ஜஸ்டிஃபை ஆன் தட். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கிளைண்ட் வந்து வேணும்னே பேமெண்ட்டை கம்மி பண்ணும், அடுத்த நாள் ஈவெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே தே வாண்டட் டு சேவ் சம்திங். மேபி அது அவங்களுக்கு வந்து ஒரு விஷயமா இருக்கலாம், பட் அது கன்வின்சிங்கா இருக்கா இல்லையாங்கிறத ஈவென்ட் மேனேஜர் தான் அவங்ககிட்ட கேட்டு பேசி தெரிஞ்சு அதை நம்ம கிட்ட சொல்லணும். அப்பதான் நம்ம நெக்ஸ்ட் அந்த ஈவெண்ட் எம்சி மீன்ஸ் யூஸ் பண்ணும் போது அவங்க கிட்ட சொல்லலாம் இந்த மாதிரி ஆச்சுமா, இந்த மாதிரி நீங்க ட்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். பட் ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் என்னால வந்து அதுல எந்த ஒரு குறையும் நான் கண்டுபிடிக்கல, ஓகேங்களா? ஸோ இப்படிலாம் இருக்கும் போது பிளீஸ் கிவ் ஜஸ்டிபிகேஷன்ஸ். ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறீங்கன்னா அது வந்து கரெக்டா இருக்கும், ஓகே, ரைட் ஜஸ்டிபிகேஷனா இருக்கும். நீங்க சும்மா வந்து பேமெண்ட் கம்மி பண்ணணும் இல்ல எம்சி வேணாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. ஸோ தட் இஸ் லைக் எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்போ அவங்க மேல இருக்க இமேஜே நமக்கு ரொம்ப கம்மியாயிடுது. அந்த ஈவென்ட் மேனேஜர் யாரா இருக்கட்டும் அவங்க மேல இருக்கிற இமேஜ் வந்து நமக்கு ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால தான் வி வாண்ட் டு அவாய்ட் ஆல் தீஸ் திங்ஸ். எல்லாமே கம்யூனிகேஷன் தாங்க. அண்ட் கம்யூனிகேஷன் பத்தி சொல்லும்போது நம்ம நிறைய பேசிருக்கோம். ரொம்ப நேரமா பேசிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கு, ஏன்னா பிகாஸ் ஐ சி லாட் ஆஃப் எம்சிஸ் ஹவ் ஜாயின்ட் ஹியர். அண்ட் ஒன்ஸ் அகைன் லெட் மீ சே வாட்ஸ் அ டாபிக் கோயிங் ஆன் ஹியர். ஆஸ் அ பார்ட் ஆஃப் 21 டே எம்சி லைவ் சேலஞ்ச் எவ்ரிடே லைவ் பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் அ ஸ்பெஷல் டே இன்னைக்கு ரெண்டு பேருமே அகைன் வி ஹவ் கம் ஃபார் தி செகண்ட் டைம் ஆன் திஸ் லைவ், ஏன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் டாபிக், சென்சிட்டிவ் டாபிக் அப்படின்னால ரெண்டு பேருமே ஒன்னா லைவ் பண்ணணும் அப்படின்றதாக தான் வந்திருக்கோம். தட்ஸ் இஸ் ஃபர்ஸ்ட் திங். செகண்ட், வாட் இஸ் அ டாபிக் அபவுட்? நார்மலா கிளைண்ட்ஸ் ஆர் ஈவென்ட் மேனேஜர்ஸ் என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் ஈவென்ட் எம்சிஸ் மேல பண்றாங்க, எஸ்பெஷலி இன் அவுட்டோர் இவெண்ட்ஸ், ஏன்னா ரீசென்ட் டைம்ஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அட் தி சேம் டைம் எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ்க்கு அதே மாதிரி என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு ஈவென்ட் மேனேஜர்ஸ் கிட்ட, கிளைண்ட்ஸ் கிட்ட, ஈவெண்ட்ஸ்ல, இதுதான் முக்கியமா பாக்குறோம். இது வந்து சேலஞ்சஸாக இருக்கலாம் இல்ல பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸா இருக்கலாம். ஸோ ஈவென்ட் மேனேஜர்ஸ் அண்ட் கிளைண்ட்ஸ் உங்களுடைய கருத்துக்களை நீங்க இங்க வைக்கலாம், என்னதான் தப்பு ப்ரொமோட்டர்ஸ் உண்மையாக பண்றாங்க. லைக் ஐ மென்ஷன் ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் நான் ஹைலைட் பண்ணிருக்கேன், பட் செல் இஃப் யூ ஹவ் ஜெனுவின் கம்ப்ளைண்ட் யூ கேன் ஹைலைட் இட். ஆஸ் ஐ ஆல்வேஸ் சே, நான் எப்பவுமே ஒன் சைட் சார் ஆள் கிடையாது, எந்த பக்கம் நியாயமோ அதுக்கு வந்து தலை வணங்குறோம். ஸோ இந்த பக்கம் உங்க எல்லாருடைய கருத்தை வைக்கலாம், இதெல்லாம் உண்மையாக நடக்குது அப்படின்னா எஸ் வி அக்செப்டட், இதெல்லாம் நடக்கல அப்படின்னு சொன்னா எஸ் இதெல்லாம் நடக்கல அப்படின்றத சொல்லக்கூடிய ஆள் நாங்கள் ரெண்டு பேருமே. அதனாலதான் இந்த டாபிக் ஓப்பன் டாபிக் வச்சுக்கோம். நீங்க பீங் அன் ஈவென்ட் எம்சிஸ் ஆங்கர்ஸ் ஈவென்ட் மேனேஜர் ப்ரொமோட்டர், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ஷேர் பண்ணணும், யூ கேன் ஷேர் இட். வென் யூ ஷேர் நெகட்டிவ் திங்ஸ் பிளீஸ் டோன்ட் மென்ஷன் எனி ஒன்ஸ் நேம், தட்ஸ் அவர் ஹம்பிள் ரெக்வஸ்ட். யாருக்காவது பாசிட்டிவ் கிரெடிட் கொடுங்கன்னா பிளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு கிவ் இட். ஸோ இதுதான் நீங்க டாபிக், கிளைண்ட்ஸ் அண்ட் ஈவென்ட் மேனேஜர்ஸ் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வந்து எம்சிஸ் கிட்ட ஃபேஸ் பண்றீங்க, அதே மாதிரி எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் ஈவென்ட் மேனேஜர்ஸ் ஃபேஸ் பண்றீங்க, எஸ்பெஷலி என்ன மாதிரியான ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் தான் வருது, இதை பத்தி தான் பேசிருக்கோம். We have spoken main thing what I like to highlight என்றது, சில இடத்துல வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து மொபைல்ல விளையாடிட்டு இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் உட்காந்துட்டு இருக்காங்க, சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, இது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் தான் வருது. அதுக்கு எங்களுடைய பதில் என்னன்னா, சில பார்ட் ஆஃப் தி இவெண்ட் பார்த்துட்டு தேவையில்லாம கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்றது ஒண்ணு. என்னன்னா ப்ரொமோட்டர்ஸ் ரொம்ப நேரமா வெயில்ல நிக்க வச்சிருப்பாங்க, அவங்க நேரில் வந்து உட்காந்துட்டு அந்த 5 minutes கம்ப்ளைண்ட் பண்ணலாம், பட் ஸ்டில் அது ஒரு கம்ப்ளைண்ட்னால அது அந்த இடத்துல பண்ணியிருந்தா வேலிட். மோஸ்ட் ஆஃப் த டைம் என்ன நடக்குது, முக்கியமான இந்த டாபிக் எனக்கு ஆரம்பிச்ச விஷயமே, 1 month 2 month கழிச்சு பேமெண்ட் பண்ணும்போது பேமெண்ட் ஷார்ட், அதுவும் சொல்லிட்டு பண்றதுக்கு ஷார்ட் பே பண்ணிட்டு ஜி எனக்கு பேமெண்ட் கம்மியா வந்திருக்குன்னு கேட்டா அப்போ சொல்றது இல்ல கிளைண்ட் வந்து கம்மியா பே பண்ணாங்க. ஏன் கம்மியா பே பண்ணாங்கன்னு அடுத்தது, பிகாஸ் வி ஆர் நாட் அ பர்சன் உடனே சொன்னோம் அக்செப்ட் பண்ணிட்டு போற ஆள் கிடையாது, வி ஆல்வேஸ் ஆஸ்க் வை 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 கேட்டுட்டே இருக்காங்க. ஏன் கட் பண்ணாங்க போது அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ரிப்ளை வரும், இல்ல ப்ரொமோட்டர் வந்து அன்னைக்கு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்களா மொபைல்ல பேசினாங்க, இதே அன்னைக்கு நீங்க சொன்னா இல்ல கிளைண்ட் எனக்கு கூட சொல்லல இன்னைக்குதான் சொல்றாங்க பேமெண்ட், அப்ப நான் கேப்பேன் ஜி அப்ப நீங்க அன்னைக்கு சொன்னீங்கன்னா இல்ல நான் ஸ்பாட்ல ஐ வாஸ் பிஸி வித் அதர் ஒர்க், அப்ப நான் சொல்லுவேன் ஜி நீங்க இன்னைக்கு பிஸியா இருந்தீங்க அப்படின்னா தென் யூனிட் டு டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் ஷார்ட் பே, எங்க மேல பழைய போட முடியாது, நீங்க வந்து 1 month கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தட் இஸ் ஹவ் டுடேஸ் டாபிக் ஸ்டார்டட். ஏன்னா இது மாதிரி ரீசென்ட் டைம்ஸ்ல நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு மட்டும் இல்ல கண்டிப்பா நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, பட் நாட் ஆல் பீப்பிள் ஆர் ரெடி டு ரேஸ் த வாய்ஸ். சில பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்ம இப்படி பண்ணா நாளைக்கு ஈவெண்ட் கிடைக்காதான்னு ஒரு பயம் இருக்கும், சில பேருக்கு சில சோஷியல் மீடியா நம்ம இப்படி பண்ணா நம்மளை பத்தி இமேஜ் என்ன ஒன்று இருக்கும். ஐ ஆல்வேஸ் சே தப்பு பண்றோம் தைரியமா ஊர்ல சுத்தும் போது, நல்லது பண்றோம் வந்து சத்தமா பேச தப்பே கிடையாதுன்னு சொல்றாங்க நானு, அதனால தைரியமா பேசுங்க. ஆனா பேசும்போது மத்தவங்க ஹர்ட் பண்ற மாதிரியும் பேசாதீங்க, சில பேர் வந்து ரொம்ப அபியூசிவ் லாங்குவேஜ் யூஸ் பண்ற மாதிரி, ஏன்னா ஐவ் சீன் இன் வாட்ஸ்அப் ஆல்சோ எவ்வளவு பேர் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புவாங்க,
கண்ணாப்பின் பாயா இருக்கட்டும் கேர்ளா இருக்கட்டும் மாத்தி மாத்தி ரொம்ப அசிங்கமா பேசிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட் வேற பெருமையா அனுப்புவாங்க இதை மாதிரி பண்ணா அது மாதிரி பண்ணான்னு சொல்லிட்டு நம்மளோட டிக்னிட்டி நீங்க மெயின்டைன் பண்ணுங்க அப்பதான் வந்து நாளைக்கு வந்து தைரியமா நீங்க சண்டை போட முடியும் உங்களுக்கு மத்தவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தைரியமா நாங்க எடுக்கிற இந்த வீடியோ இன்னும் மத்தவங்க இன்ஸ்பயர் ஆகிட்டு நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்க குரல் கொடுக்கலாம் டெஃபினெட்லி வி வில் சப்போர்ட் இஃப் இட்ஸ் ஜெனுவின் திங் வி வில் டெஃபினெட்லி சப்போர்ட் நாங்களும் ரொம்ப பெரிய ஆளுலாம் கிடையாது எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி எங்களால என்ன முடியுமோ டெஃபினெட்லி வில் சப்போர்ட் வில் ஷேர் யுவர் கண்டென்ட் இஃப் இட்ஸ் ரியலி ஜெனுவின் இதான் இப்போதைக்கு நடந்திருக்கு ஸோ இதை பார்த்துருக்க எம்சிஸ் ஆகட்டும் இவன் மேனேஜ் ஆகட்டும் ஆர் எனி இவன்ட் ப்ரொஃபஷனல் உங்களுடைய ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்கோங்க வி டெஃபினெட்லி அக்செப்ட் யுவர் ஒப்பீனியன் வி ரெஸ்பெக்ட் யுவர் ஒப்பீனியன் ஓகே அண்ட் ஒன் மோர் திங் இந்த கம்யூனிகேஷன் பத்தி நாங்க இன்னொரு தடவை சொல்லணும்னு விரும்புறேன் ப்ரொமோட்டர்ஸா இருக்கட்டும் இல்ல எம்சிஸா இருக்கட்டும் நீங்க ஒன்ஸ் வந்து இவெண்ட் போயிட்டீங்க இல்ல போக ஆரம்பிக்க போறீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க உங்க வீட்ல இருந்தான் இது வந்து ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் எம்சிஸ்க்கு ஏன்னா பிகாஸ் இது இவெண்ட் மேனேஜர்ஸ்க்கு நிறைய பேருக்கு இது ஒரு தலைவலியா இருக்கு இன்க்ளூடிங் அஸ் எங்களுக்கும் ரொம்ப பெரிய தலைவலியா இருக்கு என்னன்னா எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் யாரா இருந்தாலும் நீங்க வீட்ல இருந்து கிளம்புறீங்கன்னா அந்த டைம்ல எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு அதே மாதிரி இன்கேஸ் இன் பிட்வீன்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு ஆக்சிடென்டா இருக்கலாம் நிறைய விஷயங்கள் இது மாதிரி நாங்க சந்திச்சிருக்கோம் அவங்க அதை என்னன்னு கூட சொல்ல மாட்டாங்க ஆனா ஈவெண்ட்க்கு வந்து ஒரு 1 or 2 hours டிலே ஆயிட்டு அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அங்க சொல்வாங்க அங்க கூட ஈவெண்ட் பண்ணி முடிச்சிட்டு அப்புறம் நாங்க என்னன்னு கேட்கும் போது அப்ப சொல்றாங்க எங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அந்த மாதிரி இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் வந்து ஹேஸ் டு பி ரிப்போர்ட்டட் தென் அண்ட் தென் அந்த விஷயம் என்ன அப்படிங்கறத வந்து இப்போ நான் உங்களுக்கு எஜுகேட் பண்றேன் இஃப் யூஆர் ஸ்டார்டிங் ஃப்ரம் யுவர் ஹவுஸ் ரிப்போர்ட் நீங்க யாருக்கிட்ட வந்து அந்த ஈவெண்ட் எடுத்திருக்கீங்களோ ஈவெண்ட் மேனேஜரா இருக்கலாம் இல்ல வந்து ஒரு மேன் பவரா இருக்கலாம் அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிருங்க இல்ல ஈவெண்ட் மேனேஜரோட டைரக்ட் காண்டாக்ட் வந்து மேன் பவர் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு டைரக்டா கூட நீங்க ரிப்போர்ட் பண்ணுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட் மேன் பவருக்கும் முடிஞ்சா பண்ணிருங்க தட் வில் பி லைக் ரெண்டு பேருக்கும் நீங்க அப்டேட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்தது அங்க ஈவெண்ட் பிளேஸ்க்கு லொகேஷன் போயிட்டீங்கன்னா போயிட்ட உடனே ரீச் அப்படிங்கறத ரெண்டு பேருக்கும் சொல்லிருக்கேன் மேன் பவரா இருக்கட்டும் இல்ல ஈவெண்ட் மேனேஜரா இருக்கட்டும் யாருக்கே சொல்லிருக்கு ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து ஓகே அமைச்சிருக்கோம் ஓகே அவங்க சேஃபா போய் ரீச் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷன் குறையும் இல்லன்னா நீங்க என்ன ஆச்சு ஏதாச்சும் சொல்லிட்டு நாங்க இங்க வந்து பதறிட்டு இருக்கோம் பிகாஸ் வி ஆல்சோ வில் பி காலிங் நீங்க கால் எடுக்க மாட்டீங்க அதுதான் இன்னொரு பிரச்சனை நிறைய ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட எம்சிஸ் கிட்ட நாங்க சந்திக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவங்க வந்து இங்க ஈவெண்ட் இடத்துல இருந்து ஹோம் வீட்டுல இருந்து ஈவெண்ட்டுக்கு போற கேப் குள்ளார ரொம்ப டிலே ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து போனும் எடுக்க மாட்டாங்க நாங்க போன் பண்ணாலும் போன் எடுக்க மாட்டாங்க ஆர் அதுக்கு முன்னாடி மெசேஜஸும் டிராப் பண்ண மாட்டாங்க சோ இதுக்கு தான் நாங்க சென்னை ஈவெண்ட் எம்சிஸ்ல எப்பவே நாங்க சொல்லிடுவோம் நீங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்புங்க ஸ்டார்ட் பண்ணி நீங்க போயிட்டு அப்புறம் ரீச் ஆயிட்ட அப்புறம் மெசேஜ் அனுப்புங்க இன்கேஸ் இன்பிட்வீன் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுனா உடனே கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இன்கேஸ் அவங்களால வந்து அந்த டைமுக்கு ரீச் ஆக முடியலன்னா நாங்களே வந்து எங்களோட கோஆர்டினேட் வச்சு நாங்க ஃபாலோ பண்ணுவோம் சோ இப்படி எல்லாம் இருக்கும் போது எதுக்காக நாங்க இவ்வளவு விஷயங்கள் பாக்குறோம் ஏன்னா நீங்க ஈவெண்ட்டுக்கு கரெக்டான டைமிங் போயிடும் அட்லீஸ்ட் நீங்க வந்து நிறைய பேர் சொல்லுவோம் பங்க்சுவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அது உண்மைதான் நீங்க 15 minutes இல்ல ஹாஃப் அன் அவர் முன்னாடி போறீங்களோ இல்லையா அட்லீஸ்ட் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு அட்லீஸ்ட் 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் தான் நீங்க முன்னாடி ரீச் ஆகணும் அப்பதான் நம்ம கிளைண்ட் கிட்ட போய் வி கேன் ஜஸ்டிஃபை தட் யூ ஹேவ் ரீச் நீங்க வந்து ஈவெண்ட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் 1 hour அப்புறம் ரீச் ஆனீங்கன்னா அங்க நீங்க போயிட்டு நீங்க உங்களுக்கு என்ன சொல்லுங்க போனதுக்கு அப்புறமும் நாங்க எங்களால வந்து வி கான் கோ அண்ட் ஜஸ்டிஃபை திஸ் திங் ஓகே பிகாஸ் நீங்க லேட்டா போயிட்டீங்க உங்களுக்காக நாங்க போய் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது ஏன்னா நாங்க இங்க போய் நாங்க ஜஸ்டிஃபை பண்றது பிகாஸ் கிளைண்ட் ஹஸ்டோல் 10 o'clock நீங்க 10 o'clock அங்க இருக்கணும் அதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் அவர் முன்னாடி அங்க இருக்கணும் 9:30 அப்ப கிளைண்ட்டுக்கு வந்து சொன்ன டைமோட 9:30 இல்ல 11 o'clock நீங்க போயிருந்தீங்கன்னா எங்கேயுமே நாங்க ஜஸ்டிஃபை பண்ண முடியாது எங்க சைட்ல இருந்து உங்களுக்கு பேமெண்ட் வாங்கி தரதே ஒரு பிரச்சனையா ஆயிடும் உங்களுக்கு ஓகேங்களா இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் எம்சிஸ் எல்லாருக்குமே நான் சொல்லிக்க விரும்புறேன் பிகாஸ் இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஹவு டு சே தட் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு தட் இஸ் ஃப்ரீக்வெண்ட்லி ஹேப்பனிங் அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்ட் க்வெஸ்சன்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா FAQs அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்லி ஹேப்பனிங் இன்சிடென்ட்ஸ் தான் ஸோ அந்த விஷயத்த கரெக்ட் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் திங் என்னன்னா இவெண்ட் இண்டஸ்ட்ரி அண்ட் மெடிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சுக்கோங்க ரெண்டுமே ஓகேங்களா இவெண்ட் இண்டஸ்ட்ரிக்கும் மெடிக்கல் இண்டஸ்ட்ரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இங்க வந்து ஏதாவது ஒரு தப்பு அங்க நடக்குதுன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் ஈவெண்ட்டை நம்ம கொண்டு போறோம் பட் மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில ஒரு ஆபரேஷன் பண்றாங்க அவங்க தப்பு நடந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் பாதிப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க வந்து அந்த மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில அங்கேயே கரெக்ட் பண்ணாதான் நெக்ஸ்ட் அவங்க ஸ்டெப்புக்கு ப்ரொசீட் பண்ணி அங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும் பட் இவெண்ட் இண்டஸ்ட்ரியில என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் அது ஒரு பெரிய விஷயம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கடைசியா சொல்லிக்கலாம் தமிழ் சொன்ன மாதிரி கடைசியா சொல்லிக்கலாம் சொல்லிட்டு அவ்வளவு ஈஸியா விட்டுறாங்க பட் இங்கேயும் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா ஒரு ஈவெண்ட் நல்லபடியா கொண்டு போகணும் அதுவும் ஒரு ஆபரேஷன் மாதிரி தான் ஓகேங்களா ஒரு மெடிக்கல்ல வந்து மெடிக்கல் ஃபீல்ட்ல ஆப்ரேட் பண்ற மாதிரி தான் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா நான் ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் கொடுக்குறேன் நம்ம வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துறோம்னா அந்த ஈவெண்ட் வந்து கம்ப்ளீட்லி ஃபுல்லா அழகா 100% நல்லா முடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம என்ன மாட்டோம் நீங்க ஒரு சின்ன ரோல் பிளே பண்ணலாம் ஒரு ப்ரொமோட்டரா இருக்கலாம் இல்ல வந்து ஒரு வெல்கம் கேர்ளா இருக்கலாம் இல்ல ஒரு எம்சியா இருக்கலாம் இல்ல ஒண்ணுமே இல்ல ஸ்டேஜ் பேக் டிராப் போடுங்க அந்த பர்சனா இருக்கலாம் நீங்க டைமுக்கு வந்தாதான் எங்களால ஈவெண்ட் டைமுக்கு ஆரம்பிக்க முடியும் ஸ்டேஜ் பேக் டிராப் ரெடி ஆகலன்னா எப்படி நாங்க ஈவெண்ட் டைமுக்கு ஆரம்பிக்க முடியும் அதனால எல்லாமே டிலே ஆகும் சோ இதனால எல்லாருமே டென்ஷன் ஆகும் ஈவெண்ட் மேனேஜர்ல இருந்து ஈவெண்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருமே சோ எவ்ரி திங் உங்கவங்க அவங்கவங்க அவங்கவங்க வேலையில கரெக்டா பங்க்சுவலா இருந்துட்டோம்னா
பிரச்சனையே இல்ல. சோ இதுதான் நான் சொல்றேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஈவென்ட் இண்டஸ்ட்ரி தானே, என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி தானே, இங்க எதாவது தப்புனா என்ன பிரச்சனை? நம்ம வந்து போக மாட்டா கூட ப்ரொமோட்டர்ஸ் நிறைய பேர் வந்து கடைசி நிமிஷத்துல ப்ரொமோட்டர்ஸா இருக்கட்டும் எம்சி தான் இருக்கட்டும் நிறைய பேர் வந்து டிச் பண்ணுவாங்க. சோ கடைசி நிமிஷத்துல போகாம விட்டுருவாங்க. அவங்களுக்கு என்ன நினைப்புனா, ஓகே நம்ம ஈவென்ட் இண்டஸ்ட்ரி தான், இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு, ஈவென்ட் நடக்காம இருக்குமா, அதனால என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எனக்கு நீங்க 1000 ரூபீஸ் பே, நான் போனா எனக்கு 1000 ரூபீஸ் எனக்கு காசு அப்படின்னு நினைப்பாங்க. பட் நீ உங்களுக்கு 1000 ரூபீஸ் குடுக்குறாங்கன்னா அங்க உங்களை நம்பி ஒரு பெரிய ரோல் இருக்கு. இது வந்து இங்க நான் எம்ப்ளாயிஸ்க்கும் சொல்லுவேன், நீங்க 20,000 ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணீங்கன்னா இட்ஸ் நாட் 20,000 ரெவன்யூ ஜென்ரேட்டிங். ஒரு 20 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாதான் அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு 20,000 கொடுக்குது. அப்ப அதே மாதிரி நீங்க வந்து 1000 ருபீஸ்க்கு நீங்க போறீங்கன்னா இட்ஸ் நாட் அ லாஸ் ஜஸ்ட் 1000 ருபீஸ் சம்திங். அங்க வந்து அவ்வளவு பெரிய ரோல் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இது நீங்க முன்னாடி சொன்னீங்கன்னா வி கேன் அரேஞ்ச் ஸ்பேர். நீங்க லாஸ்ட் மினிட்ல போடுச்சு, ஓகே 1000 ருபீஸ் நான் தான ஜி லாஸ் நான் வரணும் அப்படின்லாம் சொல்றவங்களா இருக்கிறாங்க. சோ ஜஸ்ட் பி அவேர் ஆஃப் தட். போய் பாருங்க, அவர் வந்து அப்படியே பரபரப்பா எல்லா வேலையுமே செஞ்சுட்டு பாரு. இவன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் கேட்டா, ஜி கொஞ்சம் உங்க அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிடுச்சு நான் டிரான்ஸ்பர் பண்ணிடுவேன், ஸ்பாட் பேன் சொல்லி கூப்பிட்டு அவர் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்கன்னு. நான் என்ன பண்ணுவேன், வெளியே வந்து பைக் எடுத்த உடனே முதல் வேலையை அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிட்டு தான் பைக் எடுத்து வீட்டுக்கு போவேன். அவர் ஓகே அக்கௌண்ட் கூட வராது. ஒரு நாளைக்கு அடுத்த நாள் காலில் நான் கால் பண்ணா கால் எடுக்க மாட்டாங்க. மேபி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செக் பண்ண மாட்டோம், பட் ஏதாவது ஒன்று நடக்கும், ஒன்று கால் எடுக்க மாட்டாங்க, இதை எடுத்து பேசிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 weeks ஆகும். அந்த 2 week ஆனதுக்கு அப்புறம் கூட கேட்டால் ஏதாவது ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல ஜி நான் வேற வேண்ட பிஸியா இருக்கேன், இங்க இருக்கச்சு அங்க இருக்கச்சு அப்புறம் ஜி இப்படி அப்படின்னு அவங்க. அப்பதான் நான் ஒரு பொறுமை தாங்க முடியாம ஒரு 2 வாரம் சொல்லுவேன், ஜி உங்களுக்கு 1000 வேலை இருக்கட்டும், பட் எம்சிக்கு பே பண்ண வேண்டியதும் 1000 ஒரு வேலை தான் ஜி அப்படின்றத சொல்லி முடிக்கிறது. நான் அப்படி சொல்லி ஒரு 1 week ஆகும். பட் சில நேரத்துல ஈவென்ட் மேனேஜர்ஸ் என்னன்னா, நான் அப்படி கோமா பேசுறது பார்த்து என்னமோ வந்து நான் நிறைய தப்பு பண்ணிட்ட மாதிரி என்ன பார்த்தவங்களா இருக்கிறாங்க. சில நேரம் நான் பைபாஸ் பண்ண முடியாது, எனக்கு வந்து அந்த ஈவென்ட் மேனேஜர் ஒரு 1 week 2 weeks அப்புறம் ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணலாம். நான் பைபாஸ் பண்ண, நான் எடுத்தோடனே எந்த ஒரு விஷயத்தையும் பைபாஸ் பண்ண ஆள் கிடையாது. என்ன ஒரு ஈவென்ட் மேனேஜர் கூப்பிட்டீங்களா, நான் உங்களை நம்பி நான் வர கம்ப்ளீட்டா உங்களை நம்பிதான் இருக்கானா, ஒரு லெவலுக்கு மேலே நீங்க பொறுமையை சோதிக்கிறீங்க, என்ன வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க தெரிஞ்சுன்னா நாளைக்கு உங்களுக்கு அடுத்த லெவல் தப்பு. அது மாதிரி நிறைய இடத்துக்கு பண்ணிருக்கேன். நான் சொன்ன மாதிரி பேங்க் ஒரு ஈவென்ட் மேனேஜர் எனக்கு வந்து அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் செட்டில் பண்ணலன்னு சொல்லுவாங்க, டேரக்டா கூகுள்ல நம்பர் தான் அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட் டேரக்டா கால் அடிச்சேன், இவர் கால் பண்ணி எடுக்கலாம். அடுத்த 5th minute எனக்கு விட்டு கால் வந்து. ஸோ இந்த மாதிரி எவ்வளவு வகை, நான் இன்னொரு வீடியோல கூட பேசுறேன் எப்படி உங்களோட பேமெண்ட் ரெக்கவர் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சா அப்படின்னும் போது இவ்வளவு டூல்ஸ் இருக்கு. அதனால வந்து ஈவென்ட் மேனேஜர்ஸ் பிளீஸ் உங்களுக்கு ஒரு குறை பிரச்சனை இருக்குன்னா அது ஆனஸ்டா சொல்லுங்க, ஜி பேமெண்ட் நாளைக்கு வரும் நாளைக்கு வரேன்றதா சொல்லுங்க. ஆனா சொன்னீங்கன்னா அந்த பேச்சை காப்பாத்துங்க. 2 நாள் கழிச்சு வரணீங்கன்னா ஓகே, 1 நாள் 2 நாள் டிலே ஆகலாம், ஆனா 2 நாள் சொல்லிட்டு 20 நாள் 30 நாள்னா அட்லீஸ்ட் யூ ஷுட் பீ இன் கம்யூனிகேஷன். நீங்க வந்து தொடர்ந்து டச்ல இருக்கணும்னு சொல்லணும். போன் எடுக்க மாட்டீங்க, பிஸியாவே இருக்க பிஸியா இருந்தா, ஜி ஒரு வாரம் பிஸியா இருக்க ஜி கொஞ்சம் விட்டு ஜி நான் அடுத்த வாரம் பாக்குறேன் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு உங்ககிட்ட நான் கடன் கேட்டு நீ என்ன டிலே பண்ணீங்கன்னா பிரச்சனை. எனக்கு கொடுக்க வேண்டிய காசு உங்களுக்கு ஒர்க் பண்ண காசு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எவ்வளவோ பேரை வந்து நான் தட்டி கழிச்சிருக்கேன், என்ன வந்து ஜி என்ன இந்த குரூப் ஆட் பண்ணு சொல்லிட்டு ப்ரொமோட்டர்ஸ் மெசேஜ் பண்ணுவாங்க. எவ்வளவு பேர் இன்னைக்கு நான் மறந்துட்டு இருக்கேன், ஏன்னா ஒர்க் பிசில் அவ்வளவு மறந்துருக்கேன். பட் அதுவே எனக்கு எனக்கு கீழே ஒருத்தர் இவெண்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கணும்னா நானும் அதே டிலே பண்ணிருக்கேன், 1 or 2 days பண்ணிருக்கேன். பட் அதிகபட்சம் 2 நாள் 3 நாள் வந்து இன்ஸ்பைட் இன்ஃபிட்டால் அவங்க ரிமைன் பண்ணணும் நானே பண்ணிடுவேன். பட் ரிமைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா கம்பல்சரி நாங்கள் பண்ணியே ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு வந்து ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், கமிட்மெண்ட் மெயின்டைன் பண்ணுவோம். பட் எங்க கூட இருக்கிற மாதிரி சில இவெண்ட் மேனேஜர்ஸ் என்னதான் ரிமைன் பண்ணாலும் வந்து வேற இதுல பிஸியாவே இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. தவிர இது மாதிரி நிறைய பேர் நாட் 1 or 2, லாட் ஆஃப் பீப்புள் அது. நிறைய பேர் நான் சண்டை போட்டிருக்கேன், பட் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ சொல்லியிருக்கேன், நான் சண்டை போட்டுக்கிறனால ஐம் ரெடி டு ஒர்க் வித் யூ. ஏன்னா தப்பு பண்ணுறது மனித இயல்பு, சின்ன சின்ன தப்பு நடக்கும். பட் திரும்ப திரும்ப நடக்கிறனா டெஃபினெட்லி வில் பிளாக் லிஸ்ட், நாட் ஒர்க் வித் தேம். அதே மாதிரி என்ன எவ்வளோ பேர் பிளாக் லிஸ்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி யாருக்கும் நான் வந்து ஹார்ஷா பேசுகிற மாதிரி பேமெண்ட் இஷ்யூனால்னா ஐம் டெஃபினெட்லி ரெடி டு ஒர்க் வித் யூ, வி ஆர் ரெடி டு ஒர்க் வித் யூ, ப்ரொவைடர் நீங்கள் அட்லீஸ்ட் இனிமேல் ஃபியூச்சரில் வந்து இந்த தப்பு பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா. லைக் தேங்க்யூ குமரன் இந்த பாயிண்ட் ஹைலைட் பண்ணதுக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் ஐ அண்டர்ஸ்டாண்ட், நான் முதலே சொன்ன மாதிரி ஈவென்ட் மேனேஜர்ஸ் எஸ் அவங்களுக்கு 1000 ஒர்க் இருக்கு. நான் ஈவென்ட் மேனேஜர் கிண்டல் அடிக்கல, சத்தியமா சொல்றேன் எந்த ஈவென்ட் மேனேஜர் கிண்டல், ஈவென்ட் மேனேஜர் ரோல் டஃபஸ்ட் ரோல். அதனால தான் நான் சொல்றேன் இன்னமும் நாங்கள் ஈவென்ட் மேனேஜர் வராத ரீசன் அதுதான். யாராவது என்கிட்ட ஈவென்ட் மேனேஜர் ஆகணும்னு காலேஜ் சொன்னா நான் உங்களுக்கு ரொம்ப கேவலமா திட்டுவோம். ஏன்னா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியாம சும்மான ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வரணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்குள்ள அவ்வளோ இண்டஸ்ட்ரி இருக்கு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் குள்ளனு சொல்லிட்டு. ஸோ அது அவ்வளோ கஷ்டமான இண்டஸ்ட்ரினு எனக்கு தெரியும். அதனால வந்து ஐ ரெஸ்பெக்ட் ஆல் த ஈவென்ட் மேனேஜர்ஸ். பட் உங்க மேல எவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சுக்கணும் அதே ரெஸ்பெக்ட் நீங்க வந்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மேல வைங்க. நீங்க அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கீங்கன்னா அதுக்கான தகுதி இருக்குன்னா கண்டிப்பா அதுக்கான வேலையை செய்யுங்க. கண்டிப்பா வந்து எங்களுடைய சப்போர்ட், எல்லா எம்சியோட சப்போர்ட் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். And yes, Vicky MC has asked, which is your worst experience, bro? Okay. Yeah, we can probably discuss offline as well. இல்லைன்னா இன்னொரு வீடியோ இன்னொரு நாள்ல பண்ணலாம்.
பட் வேர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் சொல்ல, இது வந்து ஜென்ரலா ஜென்ரிக்கா என்னென்னா நடக்குது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் இன்னைக்கு நம்ம. வெர்ஸ்ட்னு கேட்டாலும் ஒன்று சொல்றேன், நாங்க எந்த ஈவெண்ட் போனாலும் சரி, அங்க இங்க யார் அடிச்சு யார் எங்க டிச் பண்ணாலும் சரி ஏமாத்தினாலும் சரி, எந்த ஒரு தெரியாது எங்க ஈவெண்ட் நாங்க தலையில தூக்கி போட ஈவெண்ட் எப்படியாவது சக்சஸ் ஆகும். எவ்வளவு விஷயம் அது மாதிரி டிராப் ஆகும், ஈவெண்ட் டிராப் ஆகிற ஸ்டேஜ் மழைனாலும் சரி ஆடியோனாலும் சரி கேமரானாலும் சரி ஈவெண்ட் வந்து ஃபெயிலியர். அதுக்கு வந்து நாங்க தலையிட அவசியம் கூட பீங் என் எம்சி நான் வந்து ரோல் பண்ணிட்டு போலாம், பட் எங்களால முடியுமோ எங்களால மூக்க நுழைச்சி அடிஷனல் எஃபோர்ட் எடுத்து அந்த ஈவெண்ட் இட்டாக தான் எங்களோட வேலையை பார்த்தோமே தவிர, அது முடிச்சா நாங்க கிளம்பி வந்துருவாங்க, யார் தப்பு பண்ணாங்க பத்தி பேச மாட்டோம், முடிச்சு வந்துடும். சோ அப்படிதான் பாருங்க, அதனால எது ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டக்குன்னு யோசிக்க தோணும் மேபி லெஸ்ட் எடுத்து பார்த்து மேபி இல்ல நான் சொல்றேன் இருக்கு, பட் அதை வந்து இங்க ஹைலைட் பண்ணனும் அப்படிங்கறத எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஏன்னா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய விஷயங்கள் பேடா இருக்கு, நான் இல்லைன்னு நான் சொன்னேன் லாஸ்ட் டைம், பட் இது வந்து பொதுவா ப்ரோமோட்டர்ஸா இருக்கட்டும் ஒரு மேன் பவரா இருக்கட்டும் இல்ல யாரா இருக்கட்டும் எம்சியா இருக்கட்டும் மத்தவங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்த எங்க காதுக்கு வரும்போது எங்களோட சென்னை ஈவெண்ட் எம்சிஸ்க்கு நடந்திருக்கு இல்ல வெளியில இருக்கிற பர்சனுக்கு நடந்திருக்கு அப்படிங்கற போது அந்த விஷயங்கள்ல தான் நான் ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். As an experienced MCA, நாங்க இப்ப வந்து நாங்க இருக்கோம்னா இட்ஸ் பிகாஸ் நாங்க இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். ஆனா அது எப்படி எல்லாம் வந்து கடந்து வந்திருக்கோங்கிறது வந்து இன்னொரு வீடியோட நாங்க ஷேர் பண்றோம். நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எப்படி நீங்க டேக்கிள் பண்ணலாம், இப்படி ஒரு விஷயம் நடக்க போதுன்னா அதை எப்படி நீங்க வந்து புரிஞ்சு வேற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த வி கேன் ஷேர் இன்னொரு வீடியோல நாங்க கூட. We are ready to share. For example, I'd like to share one good experience. ஏன்னா நிறைய பேர் கேட்கலாம் என்ன 2 years மட்டும் என்ன ஒரு கேட்ட கேள்வி, நீ இவ்வளவு விஷயம் பேசுற இவ்வளவு பேர் கைட் பண்ணி நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அஃப்கோர்ஸ் நான் பண்ண தப்ப நான் ஆனஸ்டா ஒரு இந்த வீடியோல அட்மிட் பண்ண ஒத்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து உங்களுக்காக ஓகே என்னன்னா எங்க எக்ஸ்பீரியன்ஸ் பேசுறது, அதே மாதிரி நான் பண்ண ஒரு பெரிய தப்பு, ஒரு இவெண்ட் மேனேஜ்மெண்ட் பிளான் நடந்தப்போ ஒரு கம்ப்ளீட் பர்த்டே பார்ட்டி நாங்க ஆர்கனைஸ் பண்ணோம் நானும் நந்தினியும். மேபி இந்த கட்ஸ் எவ்வளவு பேர் இருக்குன்னு தெரியாது, நாங்க பண்ண தப்பு இதுன்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கேன். என்ன கொஸ்டின் கேட்கற எல்லாருமே என்ன நல்லது பண்ணிட்ட மத்தவங்களுக்கு கைட் பண்ணும் போது மேபி நான் தப்பையும் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுல இருந்து நாங்க அந்த தப்பை வந்து ரிப்பீட் பண்ணவே இல்லை. நாங்க ஸ்டேஜ்ல இருந்தாலும் கிளைண்ட் எங்கேயும் டிஸ்டர்ப் பண்ணல, சில நேரத்தில் சொல்லியிருந்தாலும் என்னால் வந்து இறக்கி பண்ணக்கூடிய நிலைமையில் இல்லை, அங்கே அவ்வளோ ப்ரெஷர் இருந்தோம். ஸோ அப்போ எங்களுக்கு ஒரு லேர்னிங் என்ன அப்படின்னா, வென் தெர் இஸ் அ கம்ப்ளீட் இவன் மேனேஜ்மெண்ட் வேர் வி போத் ஆர் கோயிங் டு தி எம்சி, எங்களுக்கு அடிஷனலாக ஒரு ஆள் கூட இருக்கணும் கம்ப்ளீட் செட்டப்பை பார்த்துக்கிறதுக்குன்றது எனக்கு ஒரு பெரிய லேர்னிங். ஸோ இந்த லேர்னிங் நான் தைரியமாக இந்த சபையில் நான் ஒத்துக்கிறேன். இது மேபி யாராவது பட்டிங் இவன்ட் மேனேஜர் எம்சி டேர்ன் இவன்ட் மேனேஜர் இருக்கீங்கன்னா நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் எம்சிங் பிளஸ் இவன்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்டேஜில் ஏறிட்டீங்க அப்படின்னு லைக் இட்ஸ் டேரக்டர் அண்ட் ஆக்டர் மாதிரி நீங்கள் மேலே ஏறிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் தேவை. அப்போ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட்டோ இல்ல உங்க ட்ரெயினி உங்க ஃப்ரெண்டோ யாராவது வச்சுக்கோங்க, அவங்க கம்ப்ளீட்டா சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க, ஒரு சூப்பர்வைசர் வச்சுக்கலாம் நீங்க. யா தட் வில் யூ நோ சால்வ் many problems and that supervisor has to be like you know well equipped, அது நீங்க சொல்லிருங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, இப்போ அந்த கிளைண்ட் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லிருங்க, இன்ஃபேக்ட் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா சார் இவரை காண்டாக்ட் பண்ணுங்க சார் அப்படிங்கறதே சொல்லிருந்தாங்க. சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் காண்டாக்ட் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்பாக் அப்படிங்கிறது எல்லா ஈவெண்ட்லயும் இருக்க வேண்டியது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கிளைண்ட்டுக்கும் தெரியணும், அங்க இருக்கிற ஸ்டால் பர்சன்ஸ் அண்ட் மேன் பவர் இல்ல ப்ரொமோட்டர்ஸ் இல்ல வந்து ஸ்டால்ல இருக்கிற அந்த வெண்டர்ஸ் எல்லாருக்குமே அந்த பர்சன் வந்து சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் காண்டாக்டா இருக்கும். சோ நீங்க இல்லனா அங்க வேற யாரு வந்து ஹூஸ் கோனா டேக் கேர், தட் பர்சன் ஹேஸ் டு டேக் கேர் ஆஃப் ஆல் தி ரெஸ்பான்சிபிலிட்டி பிகாஸ் அவரோட வேலையை சூப்பர்வைஸ் பண்றது மட்டும் தான். சோ அசைன் தட் பர்சன், அதுதான் எங்களுக்கு கத்துட்ட ஒரு பெரிய ஒரு லேர்னிங். சோ இந்த விஷயத்தை வந்து சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து யா எஸ் ஐ லைக் டு ஆன்சர் விக்கிஸ் க்வெஸ்சன். கம்பேரிட்டிவ் வேற லெவல் டைரக்டர் அண்ட் ஆக்டர். அஃப்கோர்ஸ் விக்கி இவன்ட் மேனேஜர்ஸ் வந்து ஒரு டைரக்டர் மாதிரி, ஆக்டர் வந்து இவெண்ட் எம்சி மாதிரி. ஐ ஆல்வேஸ் ஹேவ் திஸ் கம்பேரிசன், அதுதான் நான் எப்பவுமே இவெண்ட் இண்டஸ்ட்ரி சினிமா கூட கம்பேர் பண்ணுவேன். அண்ட் ஒன் மோர் ஐ எம் கோயிங் டு ஷேர் லாட் ஆஃப் சீக்ரெட், ஏன்னா நிறைய பேர் வாட்ச் பண்ணுங்க நிறைய சீக்ரெட் நீங்க ஷேர் பண்றேன். மால் ஆக்டிவிட்டி, பட் இட் கம் ஃபார் மால் ஆக்டிவிட்டி ஆல்வேஸ் சேட்ஸ் லைக் சினிமா. நிறைய எம்சிஸ் நான் வந்து சஜஸ்ட் பண்றது மால் ஆக்டிவிட்டி லோ பட்ஜெட் வந்து தைரியமா எடுங்க, ஏன்னா ஒரு மால்ல நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்க போறாங்க. இது ஒரு சினிமா மாதிரி, உங்களுக்கு சினிமால தியேட்டர்ல போய் பார்க்கறது போல லைவ்ல உங்களை பாக்குறாங்க, உங்களுக்கு அங்கே எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன், நாங்க மால்ல ஃபோரம் மால டாடா மேனப் பண்ணும்போது 1 hour எங்களை வந்து நின்று ஒரு மனுஷன் சொக்கலிங்கம் சொல்லிட்டு ஒரு ரொட்டேரியன் 1 hour நின்று வெயிட் பண்ணி எங்களோட ஆக்டிவிட்டிஸ் தான், ஏன்னா நாங்க ஆக்டிவிட்டி பண்ண ஆரம்பிச்சா பிரேக்கே விட மாட்டோம். அந்த இடத்துல எங்களுக்காக பொறுமையா வெயிட் பண்ணி வந்து எங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கி ரோட்டரிக்குள்ள எவ்வளவு ட்ரை பண்ணி எங்களை உள்ள ஜாயின் பண்ணி எங்களை நிறைய விஷயங்கள் எங்களை வச்சு பண்ணிருக்காரு. அந்த மாதிரி மால் ஆக்டிவிட்டி சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ தட்ஸ் ஒன் லெவல் ஐ ஆல்வேஸ் கம்பேர் ஈவென்ட்ஸ் வித் சினிமா. நவ் டு ஆன்சர் யுவர் க்வெஸ்சன், ஒரு ப்ரொமோட்டர் பத்தி கேட்டிருக்கீங்க லைக் ப்ரொமோட்டர் டென் எம்சி, இந்த ஒரு க்வெஸ்சன் யார் கேட்டாலும் லைட்டா இருக்கும். ஒரு என்னன்னா
எனக்கு நிறைய பேர் ஸ்டார்டிங் அகைன் போயிட்டு இருக்காங்க, என்ன தமிழ் எல்லாருமே வந்து நீ சொல்லிக் கொடுக்குற ப்ரொமோட்டர்லாம் எம்சி ஆகிறாங்க. அது முன்னாடி வந்து இன்னொரு விஷயம், இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ ஈவென்ட் இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் என்கரேஜ் பண்றது கிடையாது, பட் இதெல்லாம் முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். நம்ம பிஜே பிரியங்கா இருக்கட்டும் இல்ல டிடியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு, ஏன் சிவகார்த்திகேயன் இருக்கட்டும், எல்லாருமே சின்ன லெவல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஓகேங்களா. ஒரு ப்ரொமோட்டரா இருந்து இல்ல ஒரு வெல்கம் கேர்ளா இருந்து அவங்களே சொல்லிருக்காங்க, அவங்க இன்டர்வியூஸ் நீங்க பாத்தீங்கன்னா சின்ன லெவல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சோ ஒரு ப்ரொமோட்டர் வந்து அவங்களுக்கு வந்து ஆஸ்பிரேஷன் இருக்கு, பேஷன் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து வென் தே ஆர் டர்னிங் அஸ் அன் எம்சினா அதை நம்ம யாராலையும் தடுக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது, அதையும் நான் சொல்லிக்க விரும்புறேன். இல்ல அதுக்கு முன்னாடி லைக் டு ஆஸ்க் இஃப் ஐ அம் ராங் ப்ளீஸ் கரெக்ட், ஏன்னா நானும் வந்து கேள்வி கேட்டு கரெக்டானது தெரியல. சென்னையில யாராவது ஒரு எம்சி ப்ளீஸ் டெல் மீ வெதர் யூ ஹேவ் எ குவாலிஃபைட் எம்சி சர்டிபிகேட். நான் வந்து டிப்ளமோ இன் எம்சிங் பண்ணியிருக்கேன், இல்ல பேச்சுலர்ஸ் இன் எம்சிங் பண்ணியிருக்கேன், இல்ல நான் இந்த இன்ஸ்டியூட்ல வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில யாராவது ஒரு எம்சி மேபி யாராவது இருக்கலாம், ஏன்னா என்னோட நாலேஜுக்கு தெரியாம இருக்கலாம், அப்படி இருக்கீங்கன்னா ப்ளீஸ் 99 இஃபட்டால் அப்படி இருக்கீங்கன்னா வெரி ஹேண்ட் பிக் பர்சனா தான் இருக்க முடியுமா தவிர. ஸோ ஐ வுட் ஆனஸ்ட்லி சே வுட் மேபி லிட்டில் ஆர்ஸா இருக்கலாம், சென்னையில இருக்க எந்த எம்சிக்குமே வந்து ப்ரொமோட்டர் எம்சி ஆகலாமா கேட்குற ரைட்ஸ் கிடையாதுன்னு நான் தைரியமா சொல்லுவேன். ஏன்னா இன்க்ளூடிங் மைசர் நானே பலத்துல சொல்லி நேரம் எம்சி ட்ரெயினிங் கேட்கும்போது ஐ எம் நாட் எ குவாலிஃபைட் பர்சன், நான் வந்து ஏதோ ஏதோ தமிழ் கற்றுக்கல, ஐ வாஸ் அ விஜய் ட்ரெயினிங் ஃப்ரம் மோனிஷா அகைன் அங்கேயும் சரி ஐ டோன்ட் ஹவ் ப்ராப்பர் விஜய் சர்டிஃபிகேஷன், நான் வந்து ப்ராப்பர் சர்டிஃபிகேட் வாங்கி பண்ணணும். அங்கே வந்து ஒரு இன்ஃபார்ம்லான செஷன் நான் மோனிஷா கிட்ட கத்துக்கிட்டு அங்கே எம்சியும் கத்துக்கிட்டேன். மோனிஷா எங்க கத்துட்டாங்க, அவங்க மோனிஷா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிருக்காங்க. ஐ மென்ட் அஸ் அ ப்ரோமோட்டர், அதுக்கப்புறம் வந்து நிறைய வீடியோல ஷேர் பண்ணிருக்காங்க, ப்ரோமோட்டர் ஆரம்பிச்சு அப்புறம் வந்து எம்சி ஆரம்பிச்சு. எங்கேயுமே சரி எந்த ஒரு எம்சியுமே சரி ப்ரோமோட்டர் வந்து, அதாவது மேபி நிறைய பேர் வந்து டேரக்டா வந்து காலேஜ் முடிச்சு எம்சி ஆரம்பிச்சிருக்கலாம், விஜயவை எம்சி ஆரம்பிச்சிருக்கலாம். ஸோ எப்படி அப்படி ஆரம்பிச்சிருக்கோ அது மாதிரி ப்ரோமோட்டர் 20 எம்சின்றது தப்பு, தே ஆர் வெல் குவாலிஃபைட் அப்படின்னு சொல்லி, அவங்க ஈவென்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டு அப்புறம் வராங்க. ஸோ வென் சம்மன் ஆஸ்க் மீ ப்ரொமோட்டர் 20 எம்சி ஏன் நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்க என்கரேஜ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா தெர் இஸ் நோ ஒன் இயர் ப்ராப்பர்லி ட்ரைன்ட் அஸ் எம்சி, மேபி உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கலாம், உங்களுக்கு கம்யூனிகேஷன் நல்லா இருக்கலாம், அது மட்டுமே எம்சிக்கு தேவை, எஸ் அப்கோர்ஸ் தட்ஸ் நீடட், பட் ப்ராப்பரான எம்சி ட்ரைனிங் இருக்கா, எம்சிங்கிறது என்ன, இவன் மேனேஜ்மெண்ட் என்னன்னு சொன்னா எனக்கும் தெரியாது. ஐ அட்மிட் ஆனஸ்ட்லி ஐ நாட் குவாலிஃபைட் எம்சிஆர் குவாலிஃபைட் இவன் மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனல், பட் ஐ பின் லுக்கிங் அவுட் ஃபார் சம் வேலுபிள் கோர்ஸ். அகைன் ரிவீலிங் அ சீக்ரெட், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சென்னையில் என்னன்னா லயோலால ஏதோ ஒரு ஒன் இயர் கோர்ஸ் இருக்கு, டிப்ளமோ இன் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. They have that good communication level, they have that passion and dedication towards the work. Yeah, exactly. இது வந்து எப்படின்னா ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா அவங்கள மாதிரி தான், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களவே உருவாகி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு ப்ரொஃபஷன். ஸோ அவங்களோட பேஷன்னால உருவாகிறாங்க, தப்பு கிடையாது. ஸோ இதுல வந்து ஏதாவது கோர்ஸ் இருந்து இப்போ வந்து ஒரு இன்ஜினியரிங் இருந்துச்சுன்னா இன்ஜினியரிங் அதை படிச்சுட்டு அப்புறம் தான் யூ கேன் பிகம் அன் இன்ஜினியர். பட் தென் அதுலயே பாத்தீங்கன்னா மாறத சொல்ற மாதிரி யூ ஆர் ஜஸ்ட் அ கிராஜுவேட், இன்ஜினியரிங் கிராஜுவேட் அன்லஸ் அண்ட் அன்டில் யூ கோ அண்ட் கெட்ஸ் இன் டு அ வர்க், ஒரு இன்ஜினியரிங் ஒர்க்ல போய் உட்கார்ந்தா மட்டும்தான் யூ பிகம் அண்ட் இன்ஜினியர். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பேசிக்கா ஒரு கோர்ஸ் இருந்துச்சுன்னா தென் யூ கேன் க்வெஸ்சன் தென் ஏன் நீ வந்து இந்த கோர்ஸ் படிக்காம நீ எப்படி ஹவு கேன் யூ டிக்ளேர் யுவர் செல்ஃப் அஸ் அன் இன்ஜினியர், அந்த மாதிரி ஹவு கேன் யூ டிக்ளேர் யுவர் செல்ஃப் அஸ் அன் எம்சி அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் இஃப் அட் ஆல் இட் ஹஸ் நாட் பீன் தேர், இப்போ வரைக்கும் இல்லை, அண்ட் இப்போ இருந்திருந்தாலும் ஒன்லி ஹேண்ட் பிக் பீப்புள் ஹேவ் டன் தட்னா தென் இண்டஸ்ட்ரியில 99% அப்படிதான் இருக்காங்கன்னா தட் இஸ் நாட் கோன் பி எ மிஸ்டேக், ரதர் வி டோன்ட் ஹேவ் எனி ரைட்ஸ் டு க்வெஸ்சன். பட் தென் அவங்க வந்து இங்க இண்டஸ்ட்ரியில வந்து அதே கிவிங் குவாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மேபி எஸ் லோவா இருக்கலாம், ஹையா இருக்கலாம், இல்ல மீடியமா இருக்கலாம், அது இட் டிபெண்ட்ஸ் அப்பான் தி பர்சன். அதுல வேணா நீங்க க்வெஸ்சன் பண்ணலாம், ஏன் அவங்க குவாலிட்டி இவ்வளவு லெஸ்ஸா இருக்கு, பிகாஸ் அவங்களுக்கு ப்ராப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல அப்படிங்கறத சொல்லலாம். பட் யூ கேனாட் வி கேனாட் க்வெஸ்சன் லைக் யூனோ ஏன் அவங்க வரணும், அவங்க வந்து ஹி இஸ் அ ப்ரோமோட்டர், ஷி இஸ் அ ப்ரோமோட்டர், வை டிட் ஷி யூ நோ கன்வர்ட் ஹர்செல்ஃப் அஸ் அன் எம்சி ஆர் கால் ஹர்செல்ஃப் அஸ் அன் எம்சி ஆர் வை டிட் ஷி கம் டு எம்சி அப்படிங்கறது நம்ம க்வெஸ்சன் பண்ண கூடாது அப்படிங்கறத என்னோட கருத்து. பிகாஸ் நிறைய பேர் ஈவன் பிஜேபி எங்க ஓட நான் சொன்ன மாதிரி அவங்க எல்லாருமே தே ஸ்டார்ட் ஃப்ரம் தட் லெவல் அப்படிதான் இன்னைக்கு வந்திருக்காங்க. விக்கியோட க்வெஸ்சன் மேபி ப்ரோமோட்டர் டர்ன் எம்சிக்கு ஃபேவரா சொல்லியிருக்கீங்களா இல்ல வந்து அகைன்ஸ்டா சொல்லியிருக்கீங்களா தெரியல, பட் ஐ வாண்டட் டு அட்ரஸ் இட் அஸ் எ ஜெனரல் திங், ஏனா நிறைய பேர் அந்த க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க ப்ரோமோட்டர் எல்லாம் எம்சி ஆகாம அப்படினு சொல்லிட்டு. as Nandhini said as long as அங்க குவாலிட்டி இருக்கு அப்படினா யார் வேணாலும் எம்சி ஆகலாம், they have to give the quality, அதுதான் முக்கியமான விஷயம், அந்த டெடிகேஷன் இருக்கணும். எவ்ரிதிங் எவ்ரி அதர் ஆர்ட் ஹஸ் தி பாட்டம் லைன்
டு பி எ பேஷனேட் பர்சன். அந்த பாட்டம் லைன்ல பேஷன் இருந்துச்சுன்னா எனி ஒன் கேன் பிகம் தட் பர்டிகுலர் யூனோ மாஸ்டர், அந்த பர்டிகுலர் மாஸ்டர் ஆஃப் தட் ஆர்ட். ஓகே, மாஸ்டர் ஆஃப் செரிமனிஸ் மட்டும் இல்ல, அந்த ஆர்ட்டே மாஸ்டர் பண்ணிடுவாங்க. ஸோ பேசிக் பாட்டம் லைன் ஒரே ஒரு விஷயம்னா பேஷன். அவங்களுக்கு பேஷன் இருந்துச்சுன்னா போதுங்க, யாரு என்ன வேணா வேணா கன்வெர்ட் ஆகலாம். He can convert as a director, as an actor, as a mimicry artist, as a beatboxer, as an MC. Yaruna irukla, but then basic bottom line, one requirement is passion. Adu irundhuchna podu. I would say like, even innikku vandha nariya businessmen irukanga ulagathula, periya periya businessmen irukanga, avanga ellarume MBA padichirukanga ngiradhu kadaive kedaiyadhu. Yes, so avanga ellarume pathina basic ah business pathi therinjirupanga and experience moolama vandirupanga. So appo irukumbodhu MBA படிச்சுட்டாதான் அவங்க பிசினஸ் மேன் அப்படிங்கிறது எங்கேயுமே வந்து எங்களுக்குமே சொன்னதே கிடையாது. பட் இன்ஃபேக்ட் அவங்க MBAங்கிற கோர்ஸ் படிக்கலனாலுமே இஃப் தே ஆர் சக்சஸ்ஃபுல் தென் ஆஃப் கோர்ஸ் தே ஆர் அன் என்டர்பிரெனர், ரைட்? அண்ட் ஒன் மோர் திங் ஐ வுட் லைக் டு ஷேர், ஏன்னா எல்லாமே எனக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் தி க்வெஸ்சன்ஸ் வாட்ஸ் பீங் ஆஸ்ட் எனக்கு வந்து ஆக்சுவலாக 2-3 இயர்ஸ் முன்னாடி எனக்கு ஃபேஸ்புக்ல இன்பாக்ஸ்ல வந்தது. இன்னைக்கு பப்ளிக்ல கேட்கறதுனால ஐ திங்க் ஐ கேன் ஆன்சர் தி யாருக்கு விஷயம் வந்து ஏன் ப்ரொமோட்டர் நீங்க எம்சி ஆகுறீங்க, ஏன் இவ்வளவு பேர் ட்ரெயின் பண்ணீங்கன்னு ஒரு பயம் இருக்குன்னா, காம்படிஷன் நினைச்சு பாய் பாக்குறவங்க தான் அந்த பயம் இருக்கு. ஐ ஆல்வேஸ் சே மார்க்கெட் இஸ் ஹியூஜ். சென்னையில் ஒரு நாளைக்கு 100 ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா, அந்த 100 ஈவெண்ட்டுக்கு வந்து எனக்கு வந்து அந்த மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்கில் இருக்கு, என் தொழில் மேலே வந்து ப்ரொஃபஷன் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு அப்படின்னா, தைரியமா வந்து ஒரு ப்ரொமோட்டர் இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கான். இன்னைக்கு வந்து எல்லாருமே லோ பட்ஜெட் இவெண்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு இவெண்ட் வருது, அதை வந்து இன்னொருத்தர் 2000 பண்ணி தரேன்றான், ஆனால் எனக்கு இந்த இவெண்ட் கையை விட்டு போகுது. அஃப்கோர்ஸ் தட்ஸ் எ வேலிட். ஐ வுட் சே நந்தினி வில் ஆல்சோ அக்ரி வித் தட். எனக்கு 5000 வருது, ஒருத்தர் 2000 பண்றேன்னு சொன்னா கண்டிப்பா வந்து எனி கிளைண்ட் யூ வில் சே கோ. பட் இஃப் இஸ் அ ஜெனுவின் கிளைண்ட், இஃப் இஸ் அ ரியலி குவாலிட்டி ஓரியன்ட் கிளைண்ட்னா கண்டிப்பா 5000 பண்ண 2000 கேக்குறா பண்ணுவானா, அது மாதிரி ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவா இவன் அந்த ஸ்டாண்ட் பை இருக்கான்னு சொல்லிட்டு. சேம் திங் ஐவ் ரிட்டன் இன் ஆர்டிகல் ஏர்லியர், நான் வந்து மேபி விக்கி ஆர் அதர்ஸ் ஆல்சோ கேன் செக், ஐ வில் சென்ட் தி லிங்க். ஒரு எம்சி செலக்ட் பண்ணும்போது நீங்க வந்து ஒரு ஃப்ரெஷர் எம்சி எக்ஸ்பீரியன்ஸ் எம்சி ப்ரொமோட்டர் செலக்ட் பண்றது என்னென்ன லெவல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்க அதை செலக்ட் பண்ணும்போது என்னென்ன ஒரு விஷயங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விஷயம் தான் அந்த லிங்க்ல ஷேர் பண்ணிப்போம், மேபி ஆர் ஷேரிட்டியா ஒரு நீங்க வந்து ஒரு பட்ஜெட்டை மட்டும் சேவ் பண்றதுக்காக ஒரு ஃப்ரெஷர் எம்சி போறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபார் எக்ஸாம்பிள் கையை சுடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்காக நான் இந்த டாபிக் பேசுறதுக்காக எங்கேயுமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் எம்சிக்கோ இல்ல ஃப்ரெஷருக்கோ அகைன்ஸ்ட் கிடையாது, பட் ஆல்வேஸ் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அது. ஸோ ஒருத்தருக்கு இது பிடிச்சிருக்கோ ஒருத்தர் அது பிடிச்சிருக்கும். ஸோ இட்ஸ் அ கிளைண்ட் கோயிங் டு டிசைட். எனக்கு கிளைண்ட் வந்து எனக்கு பட்ஜெட் தான் முக்கியம், எனக்கு வந்து குவாலிட்டி பார்த்துக்கலாம், எனக்கு நேம்ஸ்க்கு ஒரு எம்சி இருந்தா போதுன்னா தே வில் கோ ஃபார் எ ப்ரொமோட்டர் எம்சியா போட்டுப்பாங்க, இல்ல வந்து ஃப்ரெஷர் எம்சி எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து எனி காஸ்ட் வந்து இவெண்ட் நல்லா போனோம் அப்படின்னு நினைக்கும் போது அட்லீஸ்ட் ஒரு மாடரேட் எம்சி, இல்ல அடுத்த லெவல் வேற லெவல் போனோம் அப்படின்னா டெஃபினெட்லி தில் கோ ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ் எம்சி. அப்போ அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி கிளைண்ட் ஷுட் பி ரெடி டு பே. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் என்ன விட்டு டேக் சம் அதர் எக்ஸ்பீரியன்ஸ் எம்சி ஒரு சார்ஜஸ் 10,000, அந்த இடத்துல இதே இவெண்ட் நான் 2,000 ரூபீஸ் நான் உங்களுக்கு பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெஷர் போனா வில் திங்க் த கிளைண்ட் வில் அக்செப்ட். கிளைண்ட் அப்படியே அது ஒரு முட்டாள் கிளைண்டா இருந்து ஓகே அப்படி அக்செப்ட் பண்ணிங்கன்னா 10,000 ரூபாய் இங்க இருக்கு 2,000 ரூபாய் இங்க இருக்கு. இல்ல இப்ப இஸ் அ வெரி இன்டெலிஜென்ட் கிளைண்ட் ஆம்தா ஃபர்ஸ்ட் செக் பண்ணா ஓகே சி ஈ சார்ஜஸ் 10,000, திஸ் இஸ் வாட் இஸ் கோயிங் டு டெலிவர். இஃப் யூ ஆர் சார்ஜஸ் டு இஃப் யூ ஆர் கோயிங் டு சார்ஜ் 2,000 வில் யூ பி ஏபிள் டு டெலிவர் இட், ஆர் இல்ல உண்டால என்ன டெலிவர் பண்ணுங்கிற க்வெஸ்சன் கேட்பான். அந்த டெலிவர் பண்ணணும் அந்த கான்ஃபிடன்ட் எம்சி ப்ரொஜெக்ட் பண்ணானா ஐ எம் ஷூர் யூ வி கேன் டெலிவர் இட். இன்னைக்கு பல பேருக்கு அந்த கான்ஃபிடன்ட்டா பேசக்கூடிய தைரியமே கிடையாது, நான் வந்து இதுதான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியமே கிடையாது. அப்போ இஸ் ஏபிள் டு கன்வின்ஸ் அ கிளைண்ட் டெஃபினெட்லி இஸ் கோயிங் டு டூ தட். அப்போ அந்த மாதிரி கிளைண்ட் ஷுட் ஹேவ் தி சாய்ஸ் ஆஃப் ஆஸ்கிங் குவாலிட்டி க்வெஸ்சன் டு தி இவெண்ட் எம்சி வென் செலக்டிங். நான் அது ப்ரொமோட்டராக இருக்கும், ஃப்ரெஷர் எம்சியாக இருக்கும், மாடரேட்டரோட ப்ரீமியம் யாராக இருந்தாலும் சரி கிளைண்ட் இஸ் கோயிங் டு இன்டர்வியூ. இன்டர்வியூ பண்ணும்போது பல நேரத்தில் நான் சொல்லுவேன் உன்னோட ரெண்டு விஷயங்களுக்கு உன்னோட பாஸ் ரிசல்ட் காமின்னு சொல்லலாம், இல்லை நீ இவெண்ட்டுக்கு என்ன பண்ண போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பல கிளைண்ட்ஸ் கேட்பாங்க ஜி லாஸ்ட் இயர் இந்த ஃபீமேல் எம்சி வந்து பண்ணாங்க சூப்பராக இந்த கேம்லாம் நல்லா இருந்துருவாங்க, எனக்கு அதே மாதிரி பண்ணி கொடுக்கணும். நான் என்ன சொல்லணும்னா சூப்பர் ஜி லாஸ்ட் இயர் பண்ணாங்க நல்லா என்டர்டெயின் பண்ணாங்க, அதே மாதிரி நான் உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுறேன். அவங்க என்ன கேம் பண்ணாங்கன்றதா எனக்கு வேண்டாம், உங்களோட அல்டிமேட் எய்ம் என்ன என்டர்டெயின் பண்ணணும், ஐ வில் டூ தட். எனக்கு வந்து அவங்க கூட கம்பேர் பண்ண விரும்பல, நான் உங்களுக்கு நான் என்டர்டெயின் பண்ணுறேன் அதுதான் உங்களோட ரிசல்ட், நான் அதை பண்ணுவேன். இது ஒன்று. இல்லை நீங்கள் என்னெல்லாம் ஈவெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா தென் ஐ ஷோ மை பாஸ் ரெக்கார்ட். ஸோ தெர் ஆர் டூ வேஸ் என்னோட பாஸ் ரெக்கார்டை பார்த்து ஓகே இவர் பண்ணக்கூடிய ஆளுன்ற நீங்கள் முடிவு பண்ணலாம், இல்லை என் கிட்ட பேசி ஓகே வாட் இஸ் யுவர் பிளான் ஒரு பர்த்டே பார்ட்டி நீங்கள் என்னெல்லாம் பண்ண போறீங்கன்ற பேசியும் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு விதமும் வி கேன் ஜஸ்ட் ஆஃப் டூயிங் இட். ஸோ இதே விஷயத்தை எனி கிளைண்ட் ஆர் எனி ஈவெண்ட் மேனேஜர் ஆஸ்க் திஸ் அவங்க ப்ரொமோட்டர் நாட் தட்ஸ் வாட் ஐ டூ. ஃபார் எக்ஸாம்பிள் ஐ ஹவ் லாட் ஆஃப் ட்ரைனிங், இன்ஃபேக்ட் இனி கூட நந்தினி சொல்லியிருந்தேன் ஐ ஹவ் ஒன் ஆஃப் மை டெடிகேட்டட் ட்ரைனிங் ஐ எம் கோயிங் டு யூஸிங் ஃபார் தி ஆகஸ்ட் 15th இவெண்ட், அது நந்தினி கிட்ட சொல்லிட்டேன் ஐ வில் கெட் இம் இவெண்ட், ஐ எம் ஷூர் ஐ கேன் கெட் இன் இவெண்ட் ஃபார் இம். ஆனால் இந்த 1 week ஆஸ்க் ஹிம் டு ஒர்க், எஸ் அஃப்கோர்ஸ் மேபி அது ஆனஸ்டாக நீங்கள் சபையில் கூட பதிவு பண்ணுறேன். இன்னும் அவனுக்கே நான் சொல்லலை, அருண்குமார் என்னுடைய குளோபல் பிரஸ் மீட்டுக்கு என்னோட ட்ரைனியா வந்து
அருண்குமார் அண்ட் அருண் திஸ் இஸ் குட் நியூஸ் ஃபார் யூ சோ ஆகஸ்ட் 15th அன்னைக்கு உனக்கு ஒரு எஸ் ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம் அது ஒரு ஓபன் திங் நான் டிக்ளேர் பண்றேன் இட்ஸ் ரியலி ஐ அம் புட்டிங் மை செல்ஃப் அண்டர் பிரஷர் பட் ஐ நீட் டு டு தட் சோ என்ன அப்படினா ஹி ஹஸ் பீன் கண்டினியூஸ்லி கமிங் வித் அஸ் ஃபார் லாட் ஆஃப் ஈவென்ட்ஸ் ஹி ஹஸ் பீன் சோ மச் டெடிகேட்டட் டுவர்ட்ஸ் தி ஈவென்ட் இண்டஸ்ட்ரி சோ நந்தினி எனக்கு சொன்னா ஹி ஹஸ் ஆல்ரெடி டன் எ கப்பல் ஆஃப் ஈவென்ட்ஸ் அவனுக்கு கொஞ்சம் வந்து ஈவென்ட் பிராக்டீஸ் கொடுத்துருக்கோம் ஐ டோல்ட் ஹிம் ஓகே இட்ஸ் ஹை டைம் யூ நீட் டு ஹோல்ட் மைக் சீக்கிரம் பண்ணணும் ஆனா ஆகஸ்ட் 15th ஐ வில் கிவ் ஹிம் ஈவென்ட் ஆனா இந்த ஒன் வீக் டைம் இருக்கு அவன் என்ன பண்ணுவானே தெரியாது ஆஸ்க் ஹிம் டு கோ த்ரூ தி வீடியோஸ் ஆஸ்க் ஹிம் டு வர்க் ஆஸ்க் ஹிம் டு பிராக்டீஸ் If I have confidence, I'll give him mic. August 15th, Kandipa, I'll give him some more. Definitely a slot for him. So, if there is a quality, we can definitely give. There is no partiality. He is a promoter. He is a promoter. He is a MC. He is not a MC. எல்லா இண்டஸ்ட்ரியுமே அப்படிதான் இருக்காங்க சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க வந்து ஃபார் எவ்வளோ ஆக்டர்ஸ் டைரக்டர்ஸ் பாருங்க நான் ஆக்டர் ஆகணுன்றதுக்காக இருக்க எல்லா இண்டஸ்ட்ரி எவ்வளோ சொல்லுவாங்க 24 or 26 இண்டஸ்ட்ரி இருக்கு சினிமாக்குள்ள இது எல்லாத்திலும் நினைச்சுதான் ஆக்டரா வந்திருக்கேன்னு வாங்க எஸ்ஜே சூர்யா கேட்டீங்கன்னா நான் ஆக்டர் ஆகணும் என்னை நம்பி யார் ஒருத்த பணம் போடுவான் அதுக்காக நான் என்ன பண்ணேன் முதல்ல ப்ரொடியூசர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்கு நான் என்ன பண்ணேன் ஊர்லேருந்து வந்து நானே படம் எடுக்கணும் அதுக்கு வந்து சென்னைக்கு ஃபர்ஸ்ட் வரணும் சென்னைக்கு வந்து காலேஜ் சேர்ந்தேன் ஹோட்டலில் சர்வராக வேலை செஞ்சேன் அப்போ ஒரு சர்வராக வேலை செஞ்சா நீங்க வந்து டேரக்டர் ஆகலாமா பஸ் கண்டக்டர் அந்த ரஜினி நீங்க ஆக்டர் ஆகலாமா அப்படின்னு பார்த்தா எங்க ஆரம்பிச்சினாலும் சரி எந்த இண்டஸ்ட்ரியுமே சரி யாருமே எடுத்தோட டாப் பண்ணவும் கிடையாது வி நீட் அண்டர்ஸ்டாண்ட் தட் வி நீட் டு லீவ் வே ஏன் நம்ம வழி விடுறதுக்கு தயங்குறோம் வழி விடுறதுக்கு நம்ம யார் தாங்குவோம்னா இவன் வந்தானா என் மார்க்கெட் போயிடுமான்னு பயந்தா மட்டும்தான் இவன் வந்தா இவன் நல்லா குவாலிட்டி கொடுத்தான் அப்படின்னா நம்ம வந்து தட்டி அவங்க தோல் கொடுத்து தூக்கணும் எக்ஸாம்பிள் ஒன் மோர் கிளாசிக் எக்ஸாம்பிள் வச்சு ஆதி நான் இவ்வளவு பேர் பத்தி பேசணும் யாருக்கும் காசு வாங்கி பேசல இவங்க என்ன இன்ஸ்பைர் பண்ண பர்சன்ஸ் ரீசென்ட் டைம்ல ஆதி வந்து இஸ் அன் இண்டிபெண்டன்ட் மியூசிக் மேக்கர் மேபி நிறைய பேர் அவரோட வீடியோ பார்க்கலாம் அவர் பத்தி ஏதாவது கான்ட்ரவர்சி இருந்தால் ஐ டோன்ட் வாண்ட் இன்டர்ஃபியர் இன் தட் பட் பாசிட்டிவ் பார்க்கணுமா அவரோட இன்டர்வியூ பாருங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு அப்பா கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன் இன்னைக்கு அவரோட இன்னைக்கு வீடியோ எல்லாம் சொல்றாரு அப்பா அம்மா பேச கேளுங்கன்றத சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன் ஸோ அந்த ரெண்டு வீடியோவை பாருங்க நான் வந்த இண்டிபெண்டன்ட் மியூசிக் மேக்கராக வந்தேன் தமிழ் எடுத்துகிட்டு போய் ஆல்பம் எடுத்துகிட்டு போய் எவ்வளோ பேர் வந்து தூட்டினாங்க தமிழ்லாம் விற்காதுன்னு சொன்னாங்க நான் என்னைக்கு அது ஒன் இயர் கழிச்சு சேல் ஆச்சோ டாப் லீடர் டாப் சேலர் ஆச்சோ தமிழை விற்கிறாம்பார் நெகட்டிவா பேசினவங்க இருக்கிறாங்க சோ என்னைக்கு இருந்தாலும் என்ன வந்து தப்பா பேசினவங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு புரிஞ்சது அதுக்கப்புறமா நான் வந்து நான் பெரிய ஆள் ஆக என்ன முடிவு பண்ணேன்னா யூடியூப்ல எவ்வளவு டேலண்ட்ஸ் இருக்கு சோ வாட் ஐ ஸ்டார்ட் டூயிங் இட்ஸ் யூடியூப்ல இருந்து டேலண்ட் எடுக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஸ்மைல் செட்டை ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து மீசே முருக்கு படத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு அவருக்கும் ஒன் மோர் பர்சன் வினோத் இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு அவர் வந்து டிக்ளேர் பண்றாரு எவ்ரி மூவில வந்து யாராவது ஒரு யூடியூப் பர்சன் இருப்பாங்க என்னோட படத்துல அப்படின்னு சொல்லிட்டு இஸ் கிவிங் இட் இன்னொரு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ பார்த்தா ஆர்ஜே ஒரு ஆர்ஜே விஜய் அந்த ரெட்டை வேர்ல்ட் ஷோட இது அவர் சொல்றாரு வேணா நான் இப்ப சொன்ன மாதிரி தான் டிக்ளேர் பண்ணிக்கோங்க டேட் எழுதி வச்சுக்கோங்க விஜய் நெக்ஸ்ட் ஒன் இயர்ல நான் உங்களை சில்வர் ஸ்கிரீன்ல எடுத்துனு நிறுத்துறேன் ஏதாவது இடத்துல நீங்க சில்வர் ஸ்கிரீன் வருவீங்க சோ இது மாதிரி லாட் ஆஃப் பீப்பிள் அவங்க வந்து செல்ஃப் மேட் பர்சன் தே ஆர் ரெடி டு கிவ் வே டு அதர்ஸ் அவங்க வளர்றதை வந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க எல்லாரும் வளரும்போது ஒன்னா வளரும் பட் நம்ம வந்து மற்றவங்களை ஏன் மேல வளரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் எனக்கு புரியவே இல்லை ஐம் சாரி இஃப் ஐ மாட்டிங் லாட் ஆஃப் பீப்பிள் இப் ஐம் ஹர்ட்டிங் எனிவன் இல்ல இல்ல திஸ் இஸ் லைக் வெரி ஜெனரிக் வி ஆர் நாட் ஹர்ட்டிங் எனிவன் சீரியஸா சேயிங் இது வந்து ஹியூமன் மென்டாலிட்டி இருக்கு சோ அத நாங்க அட்ரஸ் பண்ணிடுறோம் நிறைய பேர் எங்க கேப்பாங்க நீ என்ன எல்லாரையும் வந்து புடிச்சி தூக்கிட்டு வந்து சி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கீங்க எதுக்கு எல்லாரையும் வந்து நீங்க வந்து வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க இன்ஃபேக்ட் நீங்க வளர்க்கும் போது உங்களுக்குன்னு வந்து ஒரு ட்ரெயினி ஒரு ஸ்டூடெண்ட் வரும்போது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும்னா ஒன்லி வென் யூ எக்ஸ்பீரியன்ஸ் தட் யூ வில் ஃபீல் தட் ஹாப்பினஸ் யூ வில் ஃபீல் தட் யூ நோ ஓவர்வெல்மிங் ஹாப்பினஸ் அப்படிதான் நான் சொல்றேன் ஏன்னா எனக்கு இன்னைக்கு நாங்க வந்து உருவாக்கிருக்கோம் நிறைய பேரை உருவாக்குறோம் அப்படிங்கும் போது அலாதியான சந்தோஷம் இது நான் ட்ரூலி ஐ ஹாவ் டு சே பிகாஸ் அந்த ஒரு பர்சனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிராட்டிடியூட் இருக்குமா இல்லையான்னு தெரியாது பட் அவங்க வந்து வளர்ற ஒரு விஷயத்தை நம்ம கண் கூட பார்க்கும் அவங்க வளரும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அதே பர்சனுக்கு வந்து கிராட்டிடியூட் இருந்துச்சுன்னா உங்களை விட சந்தோஷப்படுற ஆள் உலகத்துல இருக்கவே மாட்டாங்க ஸ்டார்ட் யூ நோ டெவலப்பிங் பீப்புள் ஸ்டார்ட் கிவிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தப்பே கிடையாது எங்களோட எல்லா ஈவெண்ட்லயும் என்னோட ஒரு ட்ரைனிங் கண்டிப்பா மினிமம் ஒரு ட்ரைனிங் இருந்தே ஆவாங்க அப்படி அந்த ஈவெண்ட்ல வந்து யாருமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னோட ஈவெண்ட் மேனேஜரா இருக்கட்டும் இல்ல கிளைண்டா இருக்கட்டும் சொன்னாங்கன்னா மட்டும்தான் அங்க வந்து நாங்க யாருமே கூட்டிட்டு போக மாட்டோம் இன்ஃபேக்ட் எங்களோட எல்லா ஈவெண்ட்ஸ்லயும் மோஸ்ட்லி எங்களோட ட்ரைனிஸ் எல்லாருமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்போம் இன்கேஸ் அவங்களால வர முடியாத பட்சத்துல தான் யாருமே வராம இருந்தாங்க ஸ்கோர் பண்றதை பார்த்து ஈவெண்ட் மேனேஜரோ இல்ல கிளைண்ட் கேட்பாங்க உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பே பண்ண மாட்டேங்கிறாங்க அவங்க வந்து யூஸ் பண்றோம் அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை கத்து கொடுத்து அவங்க பண்ற அந்த ஒர்க் பார்த்துட்டு சில நேரத்துல கேட்பாங்க ஏதாவது கொடுமை இல்ல சார் அது எங்க பட்ஜெட்ல பாத்துக்கிறோம் அப்படின்னு வீட்டு So, on the model. And one more thing, like, Vicky, you have asked... If you have answer, you can answer. Or like people that. Nowadays, nobody sees quality and they regret later. That's true. Though. See, sometimes it happens. And, but then most of the times, if the client or the event manager, you can ask them, you have quality. You have another one. You have a budget. Okay, on the model, MCs are there. It's not bad. But if your quality comes, you can tell them the answer. You can tell them the answer. நான் எல்லா பட்சத்திலும் எம்சிஸ் இருக்காங்க
உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்றத முடிவு பண்ணி யூ செலக்ட். ஆனா நீங்க சொன்ன மாதிரி தட்ஸ் ரைட் பாயிண்ட் யூ ஹேவ் ஹைலைட்டட், தேங்க் யூ சோ மச் ஃபார் தட். அது எனக்கு ஒரு லீட் கொடுத்துருக்கு பேசுறதுக்கு, அதை நான் பேசணும்னு நினைச்ச டாபிக். எஸ் இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா குவாலிட்டியோட பட்ஜெட் தான் பிரைமரிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அட் த சேம் டைம் குவாலிட்டி தேடுறவங்க இருக்கிறாங்க, அவங்க கண்ணில் மாறணும். ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பெஷலி யாராவது நெட்ஒர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு கைட் பண்ண ஒரு விஷயம் இதுதான். இந்தியா எஸ்பெஷலி இந்தியாவும் சரி சென்னையும் சரி இட்ஸ் அ ப்ரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட் சொல்லுவாங்க. என்னன்னா நம்ம மக்கள் பணம் தான் முக்கியம் நினைக்கிறாள், ஆனால் இதே இந்தியாவில் தான் 100,000 ரூபாய் நானோவும் விற்குது, 1 கோடி ரூபாய்க்காரும் விற்குது, 1,220 ரூபாய் 30 ரூபாய் வாட்சும் விற்குது, டீசா அப்படின்னு சொல்லப்படுற லேக்ஸ் தௌசண்ட்ஸ் அண்ட் லேக்ஸில் போகிற வாட்சும் இருக்குது. ஸோ இந்தியாவில் வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் செலவு பண்ண ஆளுங்களும் இருக்கிறாங்க, 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு வேற பேசுறவங்களும் இருக்கிறாங்க. நீங்க டிசைட் பண்ணுங்க உங்க குவாலிட்டி என்ன, நீங்க எந்த கிளைண்ட்டுக்கு சர்வ் பண்ணுங்க. இதுதான் நான் வந்து தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் கட்டிட்டு நான் கத்துக்கிற மார்க்கெட்டிங், என்னோட மெண்டர் டாக்டர் மாரஜா கிட்ட நான் கத்துக்கிற விஷயங்கள். ஸோ இஃப் யூ ஆர் சோ பர்டிகுலர் அபவுட் த குவாலிட்டி கிளைண்ட்ஸ்னா அந்த டார்கெட் மட்டும் டார்கெட் பண்ணிட்டு போனோம். ஐ ஹவ் டிக்ளேரிங் லாட் ஆஃப் மை வீடியோஸ் ஐ எம் நாட் டிபெண்டன்ட் ஆன் மோஸ்ட் ஆஃப் ஈவென்ட் மேனேஜர்ஸ் இன் சென்னை இண்டஸ்ட்ரி. ஏன்னா எனக்கு வர கிளைண்ட் எல்லாமே டேரக்டா என்ன அப்ரோச் பண்ற கிளைண்ட், தட் டசன்ட் மீன் ஈவென்ட் மேனேஜர் ஒர்க் பண்ண மாட்டேன்றது கிடையாது. எனக்கு அந்த கிளைண்ட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கு. எவ்ரிடே எனக்கு வந்து ஆன்லைன் கிளைண்ட்ஸ் எனக்கு அப்ரோச் பண்ணுறாங்க, எனக்கு ஹேண்டில் பண்ண கரெக்டாக இருந்தது. அப்படிதான் நான் இருந்தேன் 2 இயர்ஸ் பேக். ஐ வாஸ் ஜஸ்ட் டூயிங் த இவெண்ட், ஐ ஹவ் டோல்ட் இன் லாட் ஆஃப் த வீடியோஸ். எனக்கு இவெண்ட் என்கொயரி வரும், கால் பண்ணுவாங்க, 10 மினிட்ஸ் ரேட் சொல்லுவேன், 10 மினிட்ஸ் கால் பண்ணி ஓகே ஈவெண்ட் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஈவெண்ட் போக முடிப்போம் காசு வாங்கிட்டு வந்துடுவேன். நெக்ஸ்ட் ஆஸ் நந்தினி ஜாயின்ட் என்னால் ஸ்கேல் அப் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிக ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சேன். இப்போ டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இன்னும் நிறைய ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ ஆல்வேஸ் ஹவ் பீன் கெட்டிங் ஆர்டர்ஸ் ரெகுலர்லி. டீம் டெவலப் பண்ண அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த வகையில் எனக்கு அந்த மார்க்கெட்டை சர்வ் பண்ண டைம் கரெக்டாக இருக்கும்போது ஐ எம் நாட் டிபெண்டன் ஆன் தி இவெண்ட் மேனேஜர் மார்க்கெட் ஆர் ஐம் நாட் டிபெண்டன் ஆன் தி லோ பட்ஜெட் மார்க்கெட். பட் இன்னைக்கு நான் லோ பட்ஜெட் மார்க்கெட் சர்வ் பண்ணுறதுக்காக என்னோட டீமுக்காக ஐ ஹவ் எ டீம் வேர் ஐம் ட்ரைனிங் த டீம், டீமுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அட் த சேம் டைம் லோ பட்ஜெட் கிளைண்ட்ஸும் இருக்கிறாங்க. அட் த சேம் டைம் எந்த கிளைண்ட்டுக்கும் லோ பட்ஜெட்டில் நான் எம்சி கொடுக்குறேன்றதுக்காக வச்சு நீங்கள் லோ பட்ஜெட் அதனால் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்லதே கிடையாது. அந்த லோ பட்ஜெட்க்கு இன்னும் எந்த எம்சி வந்தாலும் சரி தே டூ ஜஸ்டிஃபிகேஷன் ஃபார் தி ஜாப். பட் பட்ஜெட் ஏற ஏற அடுத்தடுத்த லெவல் இவெண்ட் போகும், இதுதான் நான் சொல்றது. ஸோ அந்த வகையில் வந்து ஆல்வேஸ் டோன்ட் சே த கிளைண்ட் ஒன்லி லுக் வித் தி பட்ஜெட். இப்போ நான் ஆனஸ்டாக டிக்ளேர் பண்ணுறேன், பீங் அ மெயின் எம்சி மோஸ்ட் ஆஃப் தி இவெண்ட்ஸ் நான் ஃபீமேல் எம்சி வாங்குறதோட அதிகமாக நான் பட்ஜெட் வாங்கியிருக்கேன். லைக் ஒரே நாள் எனக்கு வந்த என்குரி கேரளா ஃபீமேல் எம்சி கேட்குறாங்க ஜி 10,000 ஆச்சு மேக்ஸிமம் பட்ஜெட் சொல்லிட்டு, நான் ஊட்டி இவெண்ட் போய் பண்ணிட்டு வரேன், தே பேமே 17,000 ஃபார் தி இவெண்ட். ஒரு மேல் எம்சி பல மாதிரி எனக்கு கேரளா இவெண்ட் எம்சி இவெண்ட் மேனேஜர் சொன்ன விஷயம் ஜி மேல் எம்சிலாம் கேட்கறதே கிடையாது ஜி, எங்கேயாவது ரேராக கேட்குறாங்க. ஐ ஆல்வேஸ் சே 10 ஃபீமேல் எம்சி கேட்டால் 11வது ஒரு மேல் எம்சி கேட்பாங்க. அப்போ ஆர் யூ இன் த மார்க்கெட், ஆர் யூ பி எபிள், உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுதா மக்களால், அந்த அளவுக்கு உங்களை பொசிஷன் பண்ணிருக்கீங்களா? திஸ் இஸ் வாட் ஐ கீப் ஆஸ்கிங் பீப்புள். ஸோ பீங் எ மேல் எம்சி ஐ எம் ஒன் ஆஃப் தி லோ எக்ஸ்பீரியன்ஸ் ஐ கேன் சே. நான் வந்து பல பேரோட ரொம்ப லேட்டாக தான் ஈவென்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தால் நான் 5 இயர்ஸாக இருக்கிறேன்னா லாஸ்ட் 2-3 இயர்ஸாக தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட என்னால் வந்து ஜி நான் 10,000 கம்மி நான் எடுக்க மாட்டேன், நான் 5,000 கம்மி எடுக்க மாட்டேன், இந்த இவன் தான் எடுப்பேன், இப்படி இருந்தால் தான் எடுப்பேன் என்னால் கமெண்ட் பண்ண முடியுதுன்னா ஐ இன்க்ரீஸ் மை பொசிஷன். அதை வந்து கற்றுக்கிறேன், நான் மார்க்கெட்டிங் வந்து நான் கற்றுக்கிறேன். ஐ எம் ஏபிள் டு கமெண்ட் மை கிளைண்ட்ஸ், ஐம் ஏபிள் டு கமெண்ட் மை இவெண்ட் மேனேஜர். அது வந்து ஒரு அரகன்ஸாக பார்க்குறாங்கன்னா ஐ டோன்ட் டீல் வித் சச் பீப்பிள். எனக்கு நீ அந்த கிளைண்ட்டை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு போகிறேன், இது வந்து கரெக்டே தப்புன்றதுலாம் கிடையாது. எல்லாருமே அந்த ஆல்வேஸ் ஐ கிவ் திஸ் எக்ஸாம்பிள், இந்த கம்பேரிசன் கொடுக்குறேன்றதாக தப்பாக நினைக்காதீங்க. இப்போ ஒரு டேரக்டர் சங்கர் இருக்காரு அப்படின்னா சங்கர் வந்து ரஜினி வச்சு தான் படம் எடுப்பார்னா ரஜினி வச்சு எடுப்பார். ஒரு புதுசாக ஒரு டேரக்டர் வர்றார், நான் ரஜினி வச்சு தான் எடுப்பேன், ரஜினி வந்து எனக்கு 1,000 ரூபாய்க்கு பண்ணி தரணும் அப்படின்னா ஈ கேன் நாட் எக்ஸ்பெக்ட். அப்போ ஒரு 1,000 ரூபாய்க்கு ஒரு வேணும் இல்லை லோ பட்ஜெட்ல வேணும் பேமெண்ட் எல்லாமே வேணும்னா அவர் லோ பட்ஜெட் பீப்புள் கிட்ட தான் போய் பார்ப்பாரு, ஒரு இவெண்ட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஃப்ரெஷர் பீப்புளையோ இல்லை வந்து மீடியாவில் ஆப்பர்ச்சுனிட்டி தருவோம். ஸோ ஆல்வேஸ் மார்க்கெட் இஸ் தேர், சங்கருக்கும் மார்க்கெட் இருக்கு, புதுசாக ஒரு டேரக்டருக்கும் மார்க்கெட் இருக்கு. அதனால வந்து யாருமே பயப்படுத்தாலும் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி மார்க்கெட்ன்றது ஒரு பீச் சி மாதிரி கடல் மாதிரி, அதில் மீன் எப்பவுமே இருக்கு. நீங்க வந்து ஒரு கட்டுமரம் போட்டு போறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீன் கிடைக்கும், ஒரு தூண்டில் போட்டு கிடைக்கிறீங்கன்னா ஒரு மீனாக கிடைக்கும், நீங்க ஒரு போட் எடுத்து போறீங்கன்னா சில நிறைய மீன் கிடைக்கும், பெரிய லான்ச் என்ன சொல்றோம் பெரிய ஷிப்ல போய் எடுக்கிறீங்கன்னா லான்ச் அதுல போய் எடுக்கிறீங்கன்னா நிறைய மீன் கிடைக்கும். ஸோ எல்லாருமே மீன் கேரண்டி, நீங்க எப்படிப்பட்ட டூல் கையில வச்சிருக்கீங்க. நான் வந்து எதுவுமே மார்க்கெட்டிங் தெரியாம நான் நார்மலா தான் இருப்பேன், எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டிங் தான் பண்ணுவேன்னா யூஆர் ஜஸ்ட் ஃபிஷிங் வித் ஃபிஷிங் ராட். இல்ல நான் மார்க்கெட்டிங் கொஞ்சம் கத்துக்கணும் அப்படின்னா யூஆர் கோயிங் நெக்ஸ்ட் லெவல், இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் திஸ் ஐம் நாட் கேன்வாசிங் ஃபார் மார்க்கெட்டிங், ஐ ஹவ் ஸ்போக்கன் இன் லாட் ஆஃப் மை வீடியோஸ், மார்க்கெட்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் வெதர் யூ அக்செப்டட் ஆர் நாட், மார்க்கெட்டிங் தேவை யாரா இருந்தாலும் எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலும். ஸோ மார்க்கெட்டிங் கத்துக்கணும், மார்க்கெட்டிங் கத்துக்கிறவங்க என்னைக்குமே மார்க்கெட் பத்தி பயப்பட மாட்டோம். ரீசென்ட்லி வாட் ஐ லேர்ன், மார்க்கெட் பேஸ்ட் பிசினஸ் விஷன் பேஸ்ட் பிசினஸ் ஒன்று இருக்கு. மார்க்கெட் பேஸ்னா மார்க்கெட் என்ன கேட்குதோ அதை மட்டும் கொடுக்குறோம் தான் மார்க்கெட் பேஸ்ட். விஷன் பேஸ்னா எனக்குன்னு ஒரு விஷயம் நான் வச்சிருக்கேன், இது 15 hour எடுத்துக்கு மட்டும் தான் ஐ ஒர்க். அது மாதிரி தான் டாப் லெவல் போயிட்ட ஸ்டார்ஸ் அப்படின்னா எனக்கு இப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரி கிரியேட் பண்ணாதான் அவங்களால நடிக்க முடியும். அது மாதிரி வந்து ஆல்வேஸ் எல்லா இண்டஸ்ட்ரியுமே அப்படி இருக்கு, நாட் ஒன்லி இவெண்ட் இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு எம்ப்ளாயின்னு போனீங்கனாலும் சரி எல்லாத்துக்குமே அப்படி இருக்கு. ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் தட் எல்லாருமே ஒரு லெவல் இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் எம்சி ஆகிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு,
உங்களுக்குன்னு ஒரு லாயல் கிளைண்ட் இருக்காங்கன்னா என்னதான் லோ பட்ஜெட் ஆனாலும் கீழே இறங்கி போக மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐ லைக் டு மென்ஷன் ஒன் ஆஃப் தி வண்டர்ஃபுல் யூன் மேனேஜர்ஸ் ஐ ஒர்க் வித் யார் நந்தினி, நம்ம பிராண்ட் வைஸ் அந்த திங் லைக் அன்பு. ஓகே, அன்புன்னு ஒரு இவெண்ட் மேனேஜர் இருக்காரு எங்களுக்கு. அவர் எப்பவுமே என்ன சொல்லுவாருன்னா, இஸ் ஆல்வேஸ் எம்சி ஃப்ரெண்ட்லி. என்ன சொல்லுவாருன்னா, அவர் கம்பெனிக்கு சொல்லுவாரு, நீங்க எப்பவுமே பைபாஸ் பண்ணி எம்சி கிட்ட போக கூடாது. ஒரு எம்சி மேனேஜர் இருக்காங்க இல்ல இன்னொரு இவெண்ட் மேனேஜர் இருக்காங்கன்னா அவங்க மூலமா தான் நீங்க போகணும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சேவ் பண்ற ஒரு 1000 rupees காகவும் 2000 rupees காகவும் நீங்க ஃப்ரெஷர் எம்சி புது எம்சி போய் நீங்க தேடக்கூடாது. நமக்கு யார் ரெகுலரா கொடுக்குறாங்க அவங்ககிட்ட போனீங்கன்னா ஏதோ ப்ராப்ளம்னா கூட தே வில் ஹேண்டில் இட். So, there are a lot of event managers. Who will fight for, yeah, who will fight for MCs. I'm just giving an open statement for that. And one more thing, அந்த மாதிரி event managers வந்து, to be very frank, அவங்களுக்கு வந்து MC உடைய worth தெரியும். அவங்க MC க்கு வந்து கம்மியா பே பண்ணாங்க, client கிட்ட அவங்களே சண்டை போட்டு அந்த ஈவெண்டே வேணாம் கூட சொல்லியிருக்காரு. எங்களுக்கு தெரியும், அது ரீசெண்டா கூட இப்ப நடந்துச்சு. ஸோ அவ்வளோ இவ்வளோதான் பே பண்ண முடியும் கிளைண்ட் சொன்னா, அவங்க கிளைண்ட் கிட்டே சண்டை போடுற ஈவெண்ட் மேனேஜர்ஸ் எங்களுக்கு தெரியும். அண்ட் வி ரெஸ்பெக்ட் ஆல் ஆஃப் தெம். அண்ட் அன்பு, தேங்க்யூ ஸோ வெரி மச். உங்களை வந்து இந்த இடத்துல நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லிக்க விரும்புகிறோம். அண்ட் எஸ் ஸோ இப்போ விக்கி வந்து செட் நோ நன்றி லைக் யூனோ நோ ஒன் இஸ் சாரி நோ ஒன் இஸ் ரெடி டு டாக் லேட்டர் வென் த காஸ்ட் இஸ் இன்வால்வ். ஓகே, காஸ்ட் பத்தி டிஸ்கஸ் பண்ண அவங்க எஸ் அப்படிப்பட்ட கிளைண்ட்டை விட்டுருங்க, கையை சுட்டுட்டதுக்கு அப்புறம் அடுத்த தடவை வருவாங்க. ஆஸ் ஐ செட், மார்க்கெட் இஸ் ஹியூஜ். நீங்க எல்லா கிளைண்ட்டுக்கும் சர்வ் பண்ண, ஒன் சிம்பிள் திங் ஐ டீச் யூ மை ஸ்ட்ராட்டஜி. எனக்கு என்னன்னா, மந்த்லி இதை நிறைய வீடியோ சொல்லிட்டேன், எனக்கு மந்த்லி 15 events எனக்கு வேணும். 15 days ஐ வாண்ட் டு டூ ரிசர்ச், ஐ வாண்ட் டு டூ மை மார்க்கெட்டிங், ஐ வாண்ட் டு ட்ரெயின் மை டீம். 15 days தான் வேணும். ஸோ எண்ட் ஆஃப் டே எனக்கு எவ்வளவு கிளைண்ட்ஸ் வேணும், மாசம் 15 clients தான் வேணும். ஸோ எனக்கு என்னோட டார்கெட் ஏதாவது 15 clients கிடைச்சிட்டாங்கன்னா, ஐ வாண்ட் ஈவன் பாதர் அபவுட் எனி அதர் கிளைண்ட்ஸ் இந்த மார்க்கெட். ஜி திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு எனக்கு 1000 rupees பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு இது பண்றேன் அது பண்றேன், ஐ வில் நாட் ஈவன் டேர்ன் டு. இது வந்து நான் ஒரு அரகன்ஸோட சொல்ல நினைக்காதீங்க, எனக்கு டைம் இல்லை இதை பார்க்கறதுக்கு. எனக்கு என்னோட கிளைண்ட் 15 பேர் இருக்கிறாங்க, அவங்களை மட்டும் தான் நான் பார்க்க முடியும். அடுத்த மாதம் அடுத்த 15 clients அப்படின்னும் போது, யூ செலக்ட் யுவர் டார்கெட். திஸ் இஸ் வாட் ஐ அட்வைஸ் எனி ஒன். ஏதாவது கோர்ஸ் அட்டன் பண்ணுவீங்களோ எங்கே போய் கத்துப்பீங்களோ தெரியாது. திஸ் இஸ் ஹவ் யூ நீட் டு செலக்ட் யுவர் டார்கெட் ஆடியன்ஸ். மேபி நான் இன்னொரு வீடியோ மேபி அது ஒரு ஃப்ரீ டிப்ஸ் நான் ஷேர் பண்ணேன், எப்படி டார்கெட் ஆடியன்ஸ் செலக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக ஒரு எம்சிக்கு நான் ஆன்லைனே எடுத்த ட்ரைனிங் வந்து, மேபி ஆர் ஷேர் இட் இன் ஃபியூச்சர் வீடியோ. என்ன அப்படின்னா, எப்படி நீங்க டார்கெட் ஆடியன்ஸ் செலக்ட் பண்ண, அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள தவிர நீங்க மற்றவங்களாம் போய் செல் பண்ணுன்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஈவெண்ட் என்கொயரி வந்தா யூ கேன் இக்னோர் இட். உங்களுக்கு ஒரு டீம் வந்தா யூ கேன் டேக் இட். தட்ஸ் வாட் ஐ டிட். நான் 2 years பேக் வந்து எனக்கு லோ பட்ஜெட் ஈவெண்ட் வந்தா இக்னோர் பண்ணிடுவேன். பட் ஆஃப்டர் நந்தினி ஜாயின் த டீம், ஐ ஸ்டார்டட் டேக்கிங் எந்த என்கொயரி வந்தாலும் விடுறது கிடையாது. ஓகே, வி வில் யூஸ் இட் ஃபார் அவர் டீம் மெம்பர். ஸோ அப்படி ஒரு டீம் ஃபார்ம் பண்ண, இன்னைக்கு வந்து மை டீம் இஸ் ஹெல்பிங் மீ, ஐ ஆம் ஹெல்பிங் மை டீம். ஸோ உங்களுக்கு ஒரு டீம் இருந்தா எந்த பட்ஜெட் வந்தாலும் எடுங்க, உங்க டீம் சப்போர்ட். அப்கோர்ஸ் யூ ஆர் கோயிங் டு ஹவ் தி மேன் பவர் கமிஷன். தட் வே யூ ஆர் கோயிங் டு ஏர்ன் வென் யூ ஹேவ் அ டீம். இல்ல உங்களுக்கு ஒரு டீம் இல்ல, நீங்க மட்டும் ஒர்க் பண்றீங்களா, உங்களுக்கு ஹை பட்ஜெட் வந்தா எடுப்பீங்களா, எடுங்க. லோ பட்ஜெட் வந்தா சே நோ டு தட். உங்களுக்கு ஹை பட்ஜெட் இவெண்ட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிருப்பாங்க, பட் அதுக்கான மார்க்கெட்டிங் பண்ண ரெடியா இருக்கும். நீங்க சும்மானா வீட்டில் உட்காந்து நான் ஹை பட்ஜெட் இவெண்ட் தான் எடுப்பேன், நான் இப்படி தான் பண்ணுவேன்னா, உங்களுக்கு ஒரு பொசிஷனிங் இருந்தால் தான் யூ கேன் சார்ஜ் சோ மச். பீங் அன் எம்சி ஹூ ஹஸ் கம் லேட் இன் டு தி இண்டஸ்ட்ரி, ஐ சே தட் ஆஸ் ஈக்குவல் அஸ் ஃபீமேல் எம்சிஜி, இவ்வளவு தான் நான் பண்ணுவேன் நான் சொல்றேன்னா, ஐ கிரியேட் அ பொசிஷன். என்ன பொசிஷன் கேட்டீங்கன்னா, ஐ ஷோ தட் ஆன்லைன்ல இருக்கிறதுல லாட் ஆஃப் திங்ஸ் ஆர் தேர். அண்ட் ஆல்சோ இங்கேயும் இருக்கும் கொஞ்சம் அந்த என்ன அது வந்து நம்ம ரெக்கார்ட் வந்து டெய்லி அப்டேட் பண்ணணும். அதுதான் நான் சொல்றேன், என்னோட ட்ரெயினிஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நம்ம வெறுமனா வந்து பொசிஷனிங் மட்டும் இல்லாம நாங்க வந்து டெய்லி தான் ரிசர்ச் பண்றோம். அண்ட் இன்ஃபேக்ட் தமிழ் வந்து அவ்வளவு ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காரு. அண்ட் யூ ஹேவ் ஆல் தி டாக்குமெண்ட்ஸ், நாங்க எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் இன்னைக்கு கூட நாங்க அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் ஒன்றனா இந்த வீடியோ பேசினா அகைன் இட்ஸ் கோயிங் டு பி ஆன் மை யூடியூப். இது வந்து எவ்வளவு பேருக்கு ஒரு எஜுகேட்டிவ் இல்ல, மேபி நான் கரெக்டா பேசலாம் தப்பா பேசலாம், இந்த ஒன்றரை மணி நேரத்துல அட்லீஸ்ட் ஒரு 10 minutes யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கணும். இட்ஸ் கோயிங் டு பி வேல்யூ ஆடட் கண்டென்ட் ஃபார் லாட் ஆஃப் பீப்பிள். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல உங்களை அப்டேட் பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம வந்து பொசிஷனிங் காமிக்கலாம். ஸோ இது வந்து மார்க்கெட்டிங்கா இருக்கலாம், மார்க்கெட்டிங்ல இருந்து உங்களை வந்து நீங்க எக்யூப் பண்ணதுல இருந்து அண்ட் நீங்க நெக்ஸ்ட் டீம் எப்படி நீங்க எக்யூப் பண்றதுல இருந்து எல்லாத்துலயும் நீங்க வந்து டிஃபரன்ஸ் காமிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க வந்து when you take care, it you know as a person, as a whole person, you go to a next level. ஸோ அந்த லெவல் நீங்க ரீச் பண்ணும்போது you can demand. டிமாண்ட்ங்கிறது நீங்க போயிட்டு எனக்கு இவ்வளவுதான் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜி நான் இவ்வளவு பண்ணிருக்கேன் ஜி, அண்ட் இந்த விஷயங்கள்லாம் என்னால பண்ண முடியும், அதனால என்ன ரெஸ்பெக்ட், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் என்னுடைய நாலேஜையும் என்னுடைய பொசிஷனையும் நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த பே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். That is going to be like, you know, you can keep a request. நீங்க ரெக்வெஸ்ட் வைக்கிறதுனால யாரும் உங்களை வெறுக்க போறது கிடையாது. You can have a request. ஜி இந்த இந்த இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு, கொஞ்சம் நீங்க வந்து இதுல இருந்து கொஞ்சம் பே இன்க்ரீஸ் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம், தப்பே கிடையாது. பட் நீங்க எதுவுமே பண்ணாம நீங்க பே இன்க்ரீஸ் பண்ணுன்னு கேட்டீங்கன்னா அப்ப அந்த சைட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் வரும், அண்ட் தப்பான ஃபீட்பேக் வரும். பட் அது மட்டும் நம்ம வந்து நிறுத்திக்கணும். இஃப் அட் ஆல் நீங்க ரொம்ப கான்பிடண்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா யூ கேன் கீப் அ ரெக்வெஸ்ட், நீங்க இவ்வளவுதான் என்னால பண்ண முடியும் ஜி, இல்லையா நான் வந்து வேற எம்சி கொடுப்பேன். அங்க அப்படிதான் சொல்லுவோம், உங்களுக்கு இந்த இந்த கிளைண்ட் எங்களுக்கு வராங்கன்னா எங்களுக்கு வந்து 2000 rupees நீங்க எம்சி வேணும், இல்ல 5000 rupees எம்சி வேணும்னா அந்த மாதிரி நான் என்ன ஈவெண்ட் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் எம்சியை டிசைட் பண்ணுவோம்.
தமிழ் So I think, you know, in the video, it's going more than... It's maybe another couple of minutes we can monitor. 1 hour, 20 minutes, which is the longest video. Last video was 1 hour, 24 minutes. Yeah. Let us start. Another couple of minutes, we'll finish it off. A simple thing, most of the MCs in the industry, like in our starting case, we are properly trained person. Everyone is starting. Yes, we are passionate starting. So what we need to do... ஒரு ஈவெண்ட் நம்மளை நம்பி கொடுக்குறாங்கன்னா நம்ம ஜஸ்டிஸ் பண்ணணும். அது எண்ட் ஆஃப் தி டே அந்த ஈவெண்ட்ல நம்ம என்ன பண்றோமோ அதுதான். ஆனால் அந்த ஈவெண்ட்ல என்ன பண்றோமோ அது அங்கேயே முடியது கிடையாது. அதுக்கு பண்ண வேண்டியதுக்கு இட் நீட்ஸ் அ லாட் ஆஃப் ப்ரிப்பரேஷன். இது லாட் ஆஃப் எம்சிஸ் ஆர் நாட் ப்ரிப்பேர் டு டூ தட். என்னன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்ச கேம் நான் போய் பண்ணிட்டு வந்துறேன், இதை பண்ணிட்டு வந்துறேன். ஐ ஹேவ் ஒன் க்வெஸ்சன் பர்சனலி. எஸ் லாவண்யா, நானே இஃப் ஐ வாண்ட் டு பர்சனலி போடிங்க, இங்க கேட்கணும்னால நீங்க கேட்கலாம், இல்ல பர்சனலி நான் கேட்க வேண்டியதா இருக்கு. சோ என்ன அப்படின்னா, சோ அந்த லேர்னிங் ஆட்டிடியூட் நீங்க வந்து எம்சி ஆகிட்டோம் நம்ம. ஏன்னா லைக் எஸ்பெஷலி தோஸ் ஆர் கம்பேரிங் தெம்செல்ஸ் வித் எம்சி அண்ட் ப்ரொமோட்டர். ப்ரொமோட்டர் என்பது ஆஸ் ஆல்வேஸ் ஏ ப்ரொமோட்டருக்கான ஸ்கில் ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க வந்து வந்து நின்னா போதும், ப்ரோஷர்ஸ் கொடுத்தா போதும், டீடைல்ஸ் எடுத்துட்டா போதும். இவ்வளவு தான் அவங்க என்னோட ஆர்டிகல்ஸ்லேயே எழுதிருக்கேன் நான். யாரும் நான் ப்ரொமோட்டர் ஆக முடியும். ஆல் யூ நீட் இஸ் ஜஸ்ட் சும்மா போய் நின்றுட்டு பண்ணணும். இவ்வளவு தான் ப்ரொமோட்டர் ஒர்க். சில இடத்துல மட்டும் தான் ப்ரொமோட்டர் கம்யூனிகேஷன் ஸ்கில் தேவை. பட் எம்சிக்கு வந்து இட் நீட்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்கில். அண்ட் தெர் இஸ் அ வாஸ் டிஃபரன்ஸ். ரெண்டு பேருமே பேர் ஆரம்பிச்சு எல்லாமே பெரிய ரெக்கக்னேஷன் வந்து எல்லாமே டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து MCR நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆகுறீங்கன்னா யூ ஷுட் ஹாவ் எ வெரி குட் நாலேஜ். யூ ஷுட் கீப் யுவர்செல்ஃப் அப்டேட்டட். அந்த வகையில் வந்து ஒரு கேம்ஸா இருக்கட்டும், இல்ல இண்டஸ்ட்ரி பத்தியா இருக்கட்டும், என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்ன டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இருக்கு, ஒரு இவெண்ட் எப்படி போகும் அப்படின்ற கமெண்ட் எல்லாம் இருக்கும். சில இடத்துல நான் கிளைண்ட் கமெண்ட் பண்ண, கிளைண்ட் இப்படி தான் வேணும் சொன்னா இல்ல சார் இப்படி தான் நடக்கும் பிகாஸ் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்காக எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் கிடையாது. ஆஸ் ஐ செட், நான் லேட்டா வந்தாலும் பட் சில விஷயங்கள் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ், சில விஷயம் எக்ஸ்பர்டைஸ். வி டு தி ரிசர்ச். என்னென்ன மாதிரி நடக்கும், மற்ற எம்சிஸோட வீடியோஸ் பார்க்குறோம், இன்டர்நேஷனல் எம்சிஸோட வீடியோஸ் பார்க்குறோம், சில ட்ரைனிங் போய் அட்டன் பண்ணுறோம், எம்சி ரிலேட்டடான ட்ரைனிங் அட்டன் பண்ணுறோம். தோ ஆஸ் ஐ செட், தெர் இஸ் நோ ப்ரொஃபஷனல் இன்ஸ்டியூட் டு ட்ரெயின். தெர் ஆர் இன்ஃபார்மல் இன்ஸ்டியூட், தெர் ஆர் இன்ஃபார்மல் வே வேர் யூ கேன் லர்ன். அது தெரிஞ்சுன்னா மேபி கேன் பிக் மீ இன் பேசி அதில் டெல் யூ எங்கெல்லாம் அப்படி கத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கும் போது தைரியமாக அவங்களால பேச முடியும். மோஸ்ட் ஆஃப் தி கிளைண்ட்ஸ் பல நேரத்தில் நிறைய இவன் மேட்ச் அப்ரோச் பண்ணி என்கிட்ட காலில் வருவாங்க. நான் பேசும்போதே பேசி முடிச்சேன், ஓகே தமிழில் கோபி தீவிடுவாங்க, எனக்கு டவுட்டாக இருக்கும். சும்மா தான் வந்து சொல்லிட்டு விட்டுருவாங்க. நான் கேட்பேன், இல்லை தமிழ் எனக்கு நிறைய பேர் பேசினாங்க, பட் பேசின எல்லாருமே பார்த்தீங்கன்னா மணியை மட்டும் தான் மோட்டோ வச்சு பேசினாங்க. அவங்க எப்படி செல் பண்ண முடியும், செல் பண்ண முடியும் தான் பார்த்தீங்க. பட் ஆனால் உங்ககிட்ட பேசும்போது எனக்கு வந்து கம்ப்ளீட் ஈவெண்ட் பிக்சர் வந்து அந்த ஈவெண்ட்டை விஷுவலைஸ் பண்ணி காமிக்கிறீங்க என்ன நடக்குது அப்படின்றத. எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து நான் வாங்கணுன்றது வந்து புஷ் பண்ண ஃபீல் எனக்கு இல்லை. ஸோ ஐ வுட் கோ வித் யூ நோ. இது வந்து நான் ரொம்ப எனக்காக பெருமை பேத்துக்கிறதுக்காக போஸ்டிங்காக சொல்லணும்னு கிடையாது. இதை மாதிரி மற்றவங்க உருவான சந்தோஷம். நான் எவ்வளோ பேர் வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நான் எப்படி மற்ற உருவாக்கத்தில் வந்து எனக்கு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லணும். வெப்சைட், வெப்சைட் அண்ட் ஃபேஸ்புக் பேஜ் சென்னையில் இருக்க எவ்வளோ எம்சிஸ் நான் சொல்லி வெப்சைட் அண்ட் ஃபேஸ்புக் கிரியேட் பண்ணுவாங்க, நான் தைரியமாக சொல்லுவேன். இன்க்ளூடிங் நந்தினி, அட்லீஸ்ட் நந்தினி ஸ்டில் மெயின்டைனிங் இட். லாட் ஆஃப் பீப்பிள் ஆர் நாட் மெயின்டைனிங். ஆனால் அவ்வளோ பேருக்கு நான் கைடன்ஸ் கொடுத்து அவங்க வந்து பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா மற்றவங்க வெப்சைட் கிரியேட் பண்ணாங்கன்னா ஐ விட் அட்மிட் இட் ஆனஸ்ட்லி தேர் டைரக்ட் காம்படிட்டர் ஃபார்ம். ஏன்னா சென்னையில் வெப்சைட் வச்சு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுற ஒன்லி எம்சி ஐ விட் சே இட்ஸ் மை செல். இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பட் ஏன் அளவுக்கு அது பாப்புலராக இருக்கான்னு தெரியாது. ஆனால் நான் இன்னொருத்தனி வெப்சைட் கிரியேட் பண்ணி எஸ்யூ பண்ணி இதெல்லாம் பண்ணி நான் வளர்த்து வரேன்னா ஐ எம் கிரியேட்டிங் அ டைரக்ட் காம்படிட்டர் ஃபார் மீ. பட் ஐ டோன்ட் ஃபைண்ட் இட் அஸ் காம்படிட்டர். ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே ஒன்றா வளருவோம். நான் உங்களை நான் வளருங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஐ வில் அப்டேட் மை செல். எனக்கு பின்னாடி நான் ஃபயர் வச்சிருக்கேன்னா ஓகே எல்லாருமே வளரும், நமக்கு நானும் என்ன ஃபாஸ்ட் ஆகிடும். இல்லை நான் ஒரு ட்ரைனிங் நான் சொல்லி கொடுக்குறது எல்லாமே முடிச்சுட்டு அப்போ நாளைக்கு நான் உங்களுக்கு இன்னும் வேற என்ன சொல்லி கொடுக்குது, ஐ நீட் டு லேர்ன். ஸோ ஐ கீப் ஃபயர் ஆன் மை ஓன். எனக்கு பின்னாடி ஃபயர் பார்த்து வச்சுருந்தேன் நான் வளரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ இதில் தான் விஷயங்கள். ஸோ இன்னொருத்தவங்களை வளர்க்குற போது நம்மளும் வளரும். ஸோ அந்த வகையில் எம்சிஸ்க்கு என்னோட ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், எம்சிஸ் ஈவெண்ட் நம்ம டாபிக் எங்கே ஆரம்பிச்சு எங்கேயும் வந்திருக்கும், ஈவெண்ட் மேனேஜர்ஸ் எம்சிஸ் யாராக இருந்தாலும் சரி, கீப் யுவர் செல்ஃப் அப்டேட்டட். என்ன நடந்தோ அப்டேட் ஆகிட்டே வாங்க. ஸோ தட் ஒரு நம்ம கிளைண்ட் கிட்ட பேசும்போது கான்ஃபிடண்டாக அவங்ககிட்ட வந்து நம்ம பொசிஷனை கிரியேட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் தைரியமாக பேமெண்ட் பற்றி பேச முடியும். கிளைண்ட்டு கேட்பாங்க, ஜி நான் 2000 பேருக்கு எம்சி கிடைக்கிறாங்க, ஜி நீங்கள் உங்களுக்கு நான் ஏன் 5000 பே பண்ணணும், உங்களுக்கே நான் 10000 பே பண்ணும்போது ஐ டோன்ட் புட் தி எம்சி டவுன். 2000 ரூபாய் அவங்க எம்சி ஐ நெவர் புட் இட் டவுன். அது தப்பான ஆபிட். நான் ஒன்று சொன்னது ஜெய்சி 2000 ரூபாய் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியாச்சு. நான் இப்படி பண்ணுறேன், திஸ் வாட் ஐ சார்ஜ். இல்லை என் டீமே நான் 2000 ரூபீஸ்க்கு அனுப்புறேன், அவங்களுக்கும் எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ், என்னோட ட்ரைனிஸ் தே டூ இட். நான் என்ன ஃபார்மேட் சொல்லி கொடுத்தோம் அந்த ஃபார்மேட் பண்ணுவாங்க, கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, என்டர்டெயின் பண்ணிடுவாங்க. பட் அவுட் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ் கரெக்டாக அந்த பல்ஸ் தெரிஞ்சு யார்கிட்ட போய் பேசினா பேசுவாங்க, அவங்ககிட்ட என்ன எமோஷன் எடுத்துன்னு வர முடியுன்றது டெஃபினெட்லி நீட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இட் நீட்ஸ் சைக்காலஜி, இட் நீட்ஸ் எம்பிஏ இஸ் ஹெச்ஆர் பேக்ரவுண்ட். நந்தினிக்கு எம்பிஏ ஹெச்ஆர் பேக்ரவுண்ட் இருக்கு, எனக்கு சைக்காலஜி பேக்ரவுண்ட் இருக்கு, ஐ ஹவ் லாட் ஆஃப் ட்ரைனிங் பேக்ரவுண்ட். லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் பண்ணி ட்ரைனிங் இண்டஸ்ட்ரி போயிட்டு இருக்கேன். மாசம் ஒரு ட்ரைனிங் ரெண்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். 2.5 lakhs ஐ பே ஃபார் மை ட்ரைனிங் எக்ஸ்பென்ஸ் எவ்ரி இயர் அப்படின் போது இந்த இடத்துல நான் கத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை என்னால் அப்ளை பண்ண முடியும். சப்கான்சியஸாக எல்லாமே எனக்கு உள்ளே இறங்குது. இந்த விஷயம் என்னோட ட்ரைனிங் எம்சியால் பண்ண முடியாது.
பட் எல்லா ஈவெண்ட் பீப்புளுக்கும் தேவையா, எல்லா கிளைண்ட்டுக்கும் வந்து எல்லா இடத்துலையும் இமோஷனல் எடுத்துன்னு வரணுமா தேவையில்லை. எனக்கு வந்து என்டர்டைன் பண்ணா போதும், ஓகே ஜெப்பா நான் என்னோட ட்ரெயினிங் அனுப்புறேன் அது போதும், உங்களுக்கு 2000 ரூபாய் அந்த ஈவெண்ட் முடிஞ்சிடும், 4000 முடிஞ்சிடும். ஸோ வி டெல் தெம், சில இடத்துல நாங்கள் சொல்றோம் ஓகே இந்த இடத்துல உங்களுக்கு டிஜே தேவையா, டிஜே ஸ்பெண்ட் பண்ணுச்சு, இங்கே தேவையில்லையா பண்ணாதீங்க. ஸோ எங்கெங்க வேணுமோ வி சஜஸ்ட், சில இடத்துல வந்து இப்போ சங்கீத்துக்குலாம் சொல்லியிருக்கோம் எம்சி எங்களை புக் பண்ணனால பரவாயில்ல ப்ளீஸ் கோ வித் டிஜேன்னா சொல்லியிருக்கோம், எந்த எம்சி அப்படி சொல்ல மாட்டாங்க, எப்படியாவது ஏமாத்தி எம்சி புக் பண்ணலாம்னு நினைப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன் ஜி எம்சி புக் பண்ணனாலும் பரவாயில்ல, சங்கீத்துக்கு டிஜே முக்கியம் புக் பண்ணுங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே வளரணும் அப்படின்னு ஆசைப்படும், வி வாண்ட் டு பி வெரி ஆனஸ்ட். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு குவெஸ்டின்ஸ் இருந்தால் தாராளமா கேட்கலாம், வி ஆர் ரெடி டு ஆன்சர் இட். அதுக்காக நாங்கள் இவ்வளோ பேசுறதுக்காக நாங்கள் எல்லாமே கரெக்டாக தான் பேசுறோம்ன்றது கிடையாது, எங்கேயாவது தப்பு பண்ணலாம் ப்ளீஸ் கரெக்ட் இஸ் வி ஆர் ரெடி டு அக்செப்ட் இட். இஃப் யூ ஹவ் த ரைட் ஆன்சர் வில் கிவ் த ஆன்சர், இல்லை எங்களுக்கு ஆன்சர் தெரியல குழப்பமா இருக்குன்னா வில் ஃபைன் த ஆன்சர் கிவ் இட், இல்லை தப்பு இருந்துச்சா வில் அட்மிட் இட் பர்சனலாகவும் சரி இல்லை சபையில் போகுதுமா சரி தாராளமாக ஒத்துப்போம். வித் தட் ஐ வில் லைக் டு வைண்ட் அப் மை டாபிக். நந்தினி இன்னைக்கு என்ன நடந்ததை குயிக்காக சம்மரைஸ் பண்ணிட்டு வி கேன் ஸ்டாப். ஓகே என்ன நாங்கள் பார்த்தோம்னா ஓட காமன் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து யூஸ்வலி இந்த ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ரெஜிஸ்டர் ஆகும் கிளைண்ட்ஸ் கிட்டேருந்து, சம்டைம்ஸ் ஈவென்ட் மேனேஜர்ஸ் கிட்டேருந்து. ஸோ அதை எப்படி நம்ம வந்து டேக்கிள் பண்ணலாம், அதே சமயம் அந்த டைமில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இது வந்து ப்ரொமோட்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை ஈவெண்ட் எம்சிஸாக இருக்கட்டும், யார் மேலே இருந்தாலும் இந்த பழிங்கிறது இந்த ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கிறது எப்படி வந்து எந்த நேரத்தில் ரெஜிஸ்டர் பண்ணால் இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான டாபிக். ஸோ அதுலேருந்து ஆரம்பித்து வி டிஸ்கஸ் லாட் ஆஃப் திங்ஸ் அண்ட் அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் அது எல்லாமே டிஸ்கஷனாக தான் நாங்கள் பண்ண விரும்பினோம் அண்ட் தட்ஸ் ஹவ் இட் ஹேப்பன் டுடே. இஃப் அட் ஆல் திஸ் தீஸ் திங்ஸ் ஆர் நாட் யூனோ சஃபிஷியன்ட் அண்ட் இட் இஸ் நாட் சஃபைஸ் டூ பிங்கர்ஸ், நீங்கள் வந்து லவன்யா நீங்கள் கேட்ட மாதிரி யூ கேன் ஆல்சோ பிங்கர்ஸ் இன் பிசி நாட் அ ப்ராப்ளம் அண்ட் விக்கி இஃப் யூ ஹேவ் சம் யூனோ சம் அதர் குவஸ்டன்ஸ் டூ பிங்கர்ஸ் பர்சனலி தட்ஸ் நாட் அ ப்ராப்ளம் அட் ஆல், ஆர் எங்களோட சென்னை ஈவெண்ட் எம்சிஸோட பேஜில் பிரிண்ட் பண்ணுங்கள் ஸோ தட் வி போத் வில் பி ஏபிள் டு ஆன்சர் and illana apdi ad answer panna mudiyalana we will take one more live and we will answer it as a generic thing neenga prachana kediyadhu enna nalla ivu theriyumo engaloda experience utpattu naanga pandrom and naanga pannuvom so idala vandu enga side la engalala vandu ungalku help panna mudinja oru sila vishayangal indirect ah okay ah direct ah ungalku help pannna you can also call us prachana kediyadhu so we are always ready to help. Chennai event MC is welcomes each and every MC and each and every eventer event person so adanalam naanga we respect everyone. நம்ம இந்த இண்டஸ்ட்ரி இந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரி எங்களோட கனவு என்னன்னா வி வாண்டட் டு டேக் இட் டு தி நெக்ஸ்ட் லெவல் ஓகேங்களா. ஒரு கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரி அளவுக்கு எத்திக்ஸ் எட்டிக்கெட் எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு அழகான ஒரு இண்டஸ்ட்ரியா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு டிரைவ்ல தான் நாங்க இப்ப பண்ணிட்டு இருக்கோம். சோ வி வாண்டட் டு மேக் இட் அண்ட் டேக் இட் டு தி நெக்ஸ்ட் லெவல் மேக் இட் ஃபார் எக்ஸலன்ஸ். இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி ஈவெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. சோ வி வாண்டட் டு ஹைலைட் இட் டு பீப்பிள் பிரிங் இட் டு அவேர்னஸ் மூவ். So that is not a wrong thing at all. நீங்க கேட்டது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு question because நிறைய பேரோட mindல இது வந்து ரொம்ப காலமா ஓடிட்டு இருக்கு and we even in fact had so many people asking the same question. அது நீங்க கேட்டீங்க my MC sorry promoter converted as MC தப்பே கிடையாது. I appreciate your question. You had all the guts to ask that question. Superb. And அதுக்கான விஷயத்தை நாங்க இன்னைக்கு சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. I don't know how many people have witnessed this. இதை விட்னஸ் பண்ணாதவங்க ப்ராப்ளி இது இந்த வீடியோவை நெக்ஸ்ட் பார்க்கும் போது தே வில் நோ தட் ஓகே இதனால தான் ப்ரொமோட்டர்ஸ் கன்வெர்ட் டு எம்சியை வந்து என்கரேஜ் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ட் நோ இஷ்யூஸ் லைக் இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஓகேங்களா. ஸோ இதை வந்து நம்ம என்ன எந்த லெவலுக்கு நெக்ஸ்ட் நம்ம இண்டஸ்ட்ரியை கொண்டு போகலாங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்டா டிஸ்கஸ் பண்ணோம்னா எல்லாருமே ஒரே நேரத்துல நல்லா வளர முடியும் அண்ட் திஸ் இஸ் வாட் வி வாண்டட் ஓகேங்களா. இந்த இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறது அதுதான் எங்களோட அசெட்டா நாங்கள் விட்டு போகணும்னு நினைக்கிறதே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அண்ட் நாலேஜ் தான். நாலேஜ் ஷேரிங் இஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட். இது வந்து நாலேஜ் உள்ளே இருக்கிறதுனா அது வந்து நாலேஜ் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க. லெட்ஸ் நாட் கோ இன்டு தோஸ் டெக்னிக்கல் டேர்ம்ஸ். இப்போ வந்து நம்ம ப்ராப்ளம் நம்ம முடிச்சுக்க விரும்புகிறோம் அண்ட் இந்த விஷயத்தை பத்தி நான் இதுக்கும் மேல நிறைய விஷயத்த டிஸ்கஸ் பண்ணணும்னா வில் டேக் ஒன் மோர் லைக் சம் அதர் டே அண்ட் வி ஆர் வெரி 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 ஹாப்பி
in you know doing this live, because this is going to improve the standard of event industry. Trust us, this is going to really take us to the next level. Please, please help us to do that. Okay, thank you so very much. So with just two things, I'll wind up. Nandhini Sunanda, the promoter and MC. நிறைய பேர் என்ன கேட்ட க்வெஸ்சன், நான் ப்ரொமோட்டரா இருக்கிறா அப்படின்னா எனக்கு எம்சி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, நான் ப்ரொமோட்டர் ஒர்க் பண்ணா எம்சி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா. சில பேர் எம்சி ஆயிட்டு அப்புறமா ப்ரொமோட்டர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ப்ரொமோட்டர் ஒர்க் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்றவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ண முடியும். ரீசென்ட் டைம்ஸ் நிறைய பேர் டிப்ஸ் கொடுத்தேன், அதை நான் வந்து எக்ஸ்க்ளூசிவா வேற ஒரு லைவ் வீடியோ இல்ல ரெக்கார்டட் வீடியோ பேசுறேன். ஸோ அது என்ன டாபிக் அப்படின்னா, ப்ரொமோட்டர்ஸா இருந்து நீங்க எம்சியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, அது டாக் அதர் வீடியோ. குவிக்லி சமிங் அப், வாட் வாஸ் தி எக்ஸாக்ட் டாபிக் ஃபார் டுடே, என்னென்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கிளைண்ட் அண்ட் இவெண்ட் மேனேஜர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் மேலே எம்சி மேலேயும் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி ஒரு அவுட்டோர் இவெண்ட்ல, எஸ்பெஷலி என்ன ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ், அதே மாதிரி என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் எம்சிஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதை நான் குயிக்காக 1 minute சம்மப் பண்ணுறேன். மெயின் கம்ப்ளைண்ட் என்னன்னா, அந்த ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் எம்சிஸ் வந்து ஃபோனில் பேசிகிட்டே இருந்தாங்க, அவங்க வந்து நிழலில் போயிட்டு உட்காந்துக்கிறாங்க, கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சிரிச்சு பேசிட்டே இருக்கிறாங்க, சேட் பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் வர கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட் வருதுன்னா எஸ் ஐ அக்செப்ட் தட்ஸ் அ வேலிட் கம்ப்ளைண்ட், அது எப்போனா அப்பவே ஐடென்ட் பண்ணிதான் இட்ஸ் அ வேலிட் கம்ப்ளைண்ட். மோஸ்ட் ஆஃப் த டைம் பேமெண்ட் வரும்போது, அதாவது பேமெண்ட் ஷார்ட் பே பண்ணிட்டு அதுக்கப்புறமா இவெண்ட் மேனேஜர் கிட்ட நம்ம 10 தடவை க்வெஸ்சன் கேட்டா, இல்ல கிளைண்ட் வாஸ் நாட் ஹாப்பி, கிளைண்ட் ஷார்ட் பே பண்ணாங்க எங்களுக்கு, ப்ரொமோட்டர் வந்து ஷார்ட் பே பண்ணாங்க சொன்னாங்க, என்ன ரீசன் கேட்டா, இந்த ப்ரொமோட்டர் வந்து சரியா வேலை செய்யல, என்ன சரியா வேலை செய்யல, எவ்ரி திங் வி நீட் டு க்வெஸ்சன் தெம். அப்புறமா சொல்லுவாங்க, இல்ல அவங்க வந்து போன்ல பேசலாம் இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கேட்பேன், இதையே அன்னைக்கே சொல்லுங்க, இல்ல அன்னைக்கு வந்து கிளைண்ட் சொல்ல, கிளைண்ட்டே இன்னைக்கு தான் சொன்னாங்க. ஓகே ஜி, நீங்க சொல்லுங்க அன்னைக்கு வந்து எப்படி பண்ணாங்க கேட்டா, இல்ல நான் ஸ்பாட்ல இல்லைனா. சோ தீஸ் ஆர் தி மேஜர் திங்ஸ் இவெண்ட் மேனேஜர் வந்து பிளைண்டா பேமெண்ட் ஷார்ட் பே பண்றதுக்காக லாஸ்ட் மினிட்ல பண்ற விஷயங்கள் வந்து, இட் ஷுட்ன்ட் அஃபெக்ட் தி மேன் பவர் ஆஃப் தி ப்ரோமோட்டர்ஸ். இதை வந்து நான் வந்து ஸ்ட்ராங்கா இங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எம்சி ப்ரோமோட்டுக்கு என்னென்ன சேலஞ்சஸ்னா, அவுட்டோர் கூப்பிடும்போது ஷாமியானா போடுறேன், இந்த ஷேட் கொடுக்குறேன், இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, ஆனா எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே கொடுக்காம அவங்க வெயில் அனுக்கி வைக்கிறது. கிளைண்ட் இவன் மேனேஜர், இவன் மேனேஜர் எங்க இருப்பாரு, கிளைண்ட் பாத்தீங்கன்னா ஏசி இருப்பாரு, ப்ரோமோட்டர்ஸ் ரொம்ப நேரமா வெயில் இருந்து எப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காராங்களோ அதை தப்பா ஹைலைட் பண்றாங்க. சில நேரத்தில் ப்ரொமோட்டர்ஸ் வந்து எங்களுக்கு மேன் பவருக்கோ எம்சி மேனேஜருக்கோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாட்ஸ்அப் வந்து அந்த போட்டோஸ் அப்டேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னன்னு நீங்க அங்கேயே கேட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் சால்வ் ஆயிடும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள், அது மாதிரி அவங்களுக்கு வந்து தண்ணி தேவையா, இல்ல சாப்பாடு கரெக்டான டைமுக்கு வந்துருச்சா, எஸ் இவெண்ட் மேனேஜர் இவெண்ட் டெஸ்டே வந்து நம்ம யாருமே ஆன் டைம் சாப்பிட்றது கிடையாது, பட் ஒரு இவெண்ட் எம்சி ப்ரொமோட்டர் நம்பி வந்திருக்காங்கன்னா ஒரு கர்டசிக்காவது அவங்க வந்து சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்துருச்சா அதெல்லாம் கேட்கணும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் தான் நீங்க பேசிட்டு இருந்தோம். இன்கேஸ் யாராவது லேட்டா லைவ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ பார்க்கலாம், இட்ஸ் 1.5 hour லைவ் and I'm sure it's one of our great lives அப்படினு சொன்னா, انا நிறைய இன்டராக்ஷன் இங்க நடந்துது, we are very happy answering your questions. இன்னொரு லைவ்ல வந்து we be really happy to answer lot of your questions. Thank you so much for watching this live. Have a great time, good night, sleep well. Thank you, this is MC Nandhini Aravindan signing off along with MC Thamizharasan from Chennai event MCs. Good night, take care and stay blessed.